सिद्धि विनायक मूर्ति की जय। जानकी कांत स्मरणम जय जय। राम राम गोपिका जीवन स्मरणम गोविंद गोविंद। हर हर नमः पार्वती पतये। हर हर महादेव। श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदा बाल रूपापि विघ्नाद्रिहंत्री महादंति वक्त्रापि पंचास्यमान्या विदींद्रादिमृग्या गणेशाभिधामे विदत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः। श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मना मानने सीमा शून्य कवित्ववर्षजननी या कापि कादंबिनी महारातिमनोविमोहन विधौ काचित्तमकंदली कामाक्ष्याः करुणाकटाक्षदकरी कामायमे कल्पतां शारदा शारदां भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदा अस्माकं सन्निधिं सन्निधिं क्रियात् श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम् अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं। यदीयाङ्घ्रिचिन्ता सुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारं मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं दोहर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च सुखं पुस्तकञ्चापरेण भासा कुन्देन्दु शङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना सा मे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविता शाखा वन्दे वाल्मीकिकोकिलं वाल्मीकेः मुनिसिंहस्य कवितावनचारिणः शृण्वन् रामकथानादं को न जाति परां गतिं यः पिबन् सततं रामचरितामृतसागरम् अतृप्तस्तं मुनिं वन्दे प्राहचेतसमकल्मषम् आहञ्जनेयमतिपाटलाननं काञ्चनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि भवमाननन्दनं वैदेहीसहितं सुरद्रुमतदे हैहिमे महामण्टपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितम् अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याख्यान्तं भरदादिभिः परिवृतं रामं भजे श्यामलं नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देव्यै च तस्यै जनकात्मजायै नमोऽस्तु रुद्रेन्द्रय मानिरेभ्यः नमोस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः पीताम्बरं करविराजितशङ्खचक्रकौमोदकी सरसिजं करुणासमुद्रं राधासहायम् अतिसुन्दरमन्दहासं
वाहतादयेशमनिशं हृदि भावयामि तत्ते प्रत्यग्रधाराधरदलितकलायावदीकेऽधिकारं लावण्यस्यैकसारं सुकृतिजनदृशां पूर्णपुण्यावतारं लक्ष्मीनिःशङ्कलीलानिनयनम् अमृतस्यन्दसन्दोहमन्तस्सिञ्चत् सञ्चिन्तकानां वपुः अनुकदये मारुतागारनाथ श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मुहुकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजम् त्रयम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं विराजन्तं त्रिनयने वळ्ळीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदैवतं बुद्धिर्बलं यशो धैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वं च हनुमत्स्मरणात् भवेत्। अञ्जिले उन्रुपेत्रानञ्जिले उन्रैत्तावि अञ्जिले उन्राराग आहारियर्काग ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்றானங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அடித்து காப்பான் ஊகு நெடிச்சுவர் வைத்து கண்பு தூண்டாட்டி உரோமம் மேய்ந்து ஒன்பது வாசல் தானுடைய குரம்பை பிரியும் போது உந்தம் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமல திருவினுக்கரசே திருகி கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துடந்தாய் ஸ்ரீஹரயே நமஹ। சீதாலக்ஷ்மண பரதசத்ருகுண ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திராய பரபிரம்மணே நமஹ। குருபவன புரேஷாய நமஹ। சத்குருச்சரணாரவிந்தாப்யாம் நமஹ। வாக்தேவ்யை நமஹ। ஓம் ஹனுமதே நமஹ। ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த சன்மங்களானி சந்து சமஸ்த ஈஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகதேஷ ஸ்ரவண பட்டன மாத்ரேண வக்துஷ்ய ஶ்ரோத்ரீணாம் தர்மாதி நிகித புருஷார்த்த சித்திப்ரதே சமஸ்த கலிகல்மஷாபநூதன பட்டுதரே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகீய ஆதிகாவ்யே யுத்தகாண்டே அத்ய வர்த்தமான கதா பிரசங்கஹ பூர்வகதா சங்கிரஹஶ்ச ஸ்ரீஹரயே நமஹ। ஸ்ரீஹப்பதிகான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுகிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த ஸ்ரவண யஜ்யத்தில் பூர்வ சரித்திரத்தில் லக்ஷ்மண சுவாமி தன்னுடைய ஆயுதத்தால் ராவணன் கீழே வீழ்த்த மயங்கி விழுந்திருக்கக்கூடிய லக்ஷ்மணனை மறுபடியும் பிழைப்பிப்பதற்காக 1000 யோஜன தூரத்திலேருந்து 2வது முறையாக சஞ்சீவ பர்வதத்தை ஆஞ்சநேய சுவாமி கொண்டு வந்த அதில் இருக்கக்கூடிய பச்சலைகளை வச்சிருந்து லக்ஷ்மணனுக்கு மறுபடியும் தெளிவு வரும்படியாக சுஷேணன் வானராளுடைய வைத்தியர் செய்த இந்த வைபவத்தை துக்காராம சுவாமிகள் அபங்கத்தில் எப்படி அனுபவிச்சிருக்கார் என்பதை பார்த்து நேற்றைய தினம் பூர்த்தி செய்தது। லக்ஷ்மணனை கீழே விழுச்சி விட்டார் ராவணன்னு சுவாமிக்கு ரொம்ப வேகம் கீழே சுந்தரகாண்டத்தை சீத வாக்கால் சொல்கிற பொழுது எப்போதும் என்னை விட அதிகமான பிரியத்துக்கு பாத்திரமானவன் லக்ஷ்மணன் ராமனுக்கு லக்ஷ்மணன் மேல்தான் பிரியம் ஜாஸ்தி அப்படின்னு ஒரு ஸ்லோகம் பார்த்த மூலம் மத்த பிரியதரும்
மத்த பிரியதரோ நித்யம் பிராதா ராமஸ்ய லக்ஷ்மணா. என்னை விட பிரியமா இருக்கக்கூடியவன் லக்ஷ்மணன் சொன்னாலோ இந்த இடத்துல அதை ரொம்ப நிரூபணம் பண்ணி விட்டார். லக்ஷ்மணன் கீழ் விழுந்திருக்கிற போது தேசே தேசே கலத்ராணி தேசே தேசே சபந்தவாக தம் து தேசம் நபஷ்யாமி எத்ர பிராதா சகோதர அப்படியெல்லாம் புலம்பி லக்ஷ்மணனை கீழ் விழுத்துட்டாருங்கிற வேகத்துல சுவாமி யுத்தத்துக்கு புறப்பட்டு வராள். ராவணனோடு யுத்தம் பண்ணுறதுக்காக புறப்பட்டு வராள். சாதாரணமான யுத்தம் இல்லை, ராவனுடைய சூலத்தை தான் பங்கம் பண்ணுறாள். அதுக்குள்ள தேவர்கள்லாம் ஆகாசத்திலேருந்து பார்த்துட்டு இருக்காள். இந்த ஒன் சைடட் யுத்தத்தை ராவணன் தேரில் இருக்காள், சுவாமி கால்நடையாக இருந்து யுத்தம் பண்ணுறாளே, இது கொஞ்சம் கூட பொருத்தமாயிடுதேன்னு சொல்லி இந்திரன் என்ன பண்ணாள், தன்னுடைய சாரதி மாதிரிய தேரோட கீழே அனுப்பிச்சாள் பகவானுக்கு சேவை பண்ணுறதுக்காக. அங்கேருந்து தேரோட வந்து நிற்கிறாள் மாதிரி. சஹசிராட்சே நகா குத்தா ரதோயம் விஜயாயதே தத்தஸ்தவ மகாசத்வ ஸ்ரீஹிமன் சத்ரு நிபர்கணா இதமைந்திரம் மகச்சாபம் கவசம் சாக்னி சந்நிபம் ரத ஷராஷ்ச ஆதித்ய சங்காஷாக சக்திஷ்ட விமலாசிதா. சஹசிராட்சனாக இருக்கக்கூடிய இந்திரன் உங்களுக்காக இந்த தேரை அர்ப்பணம் பண்ணுற, நீங்கள் இந்த தேரில் ஏறிக்கணும், நான் சாரத்தியம் பண்ணணும், நீங்கள் யுத்தம் பண்ணணும், ஜெயிக்கணும் ராவணனை. சஹசிராட்சேன காகுச்சிதா, ஏன் இந்திரன் அனுப்பணும், 33 தேவர்கள் இருக்கிற போது இந்திரன் ஏன் இந்த தேரை அனுப்பணும்னா அதுக்கு பல ரசமான காரணங்கள் உண்டு. அகல்யை போய் நாம் கெடுத்துட்டோமே, அந்த அகல்யக்கு விமோச்சனம் பண்ணி வச்சானே சுவாமி, சாபத்திலிருந்து விமோச்சனம் பண்ணி வச்சானே அந்த பிரபுவுக்கு நம்மால் இயன்ற கைங்கரியத்தை பண்ணோம்னு இந்திரன் நினைச்சானோ இல்லை? நம்முடைய அம்சமாக தோன்றின வாதி ராமனுக்கு பிரதிகூலமாக இருந்து ராவணனோட ஒப்பந்தம் பண்ணிவிட்டானே, அந்த பெரிய ஒரு தோஷத்துக்கு பிராயச்சித்தமாக நாம் இப்போ தேர் அனுப்பி வைக்கணும்னு அனுப்பி வச்சானோ இல்லை? சுவாமியுடைய மூதாதையர்களில் ஒருவர் புரஞ்சயன் அப்படின்னு பேர் கீழே சொன்னேன். தேவர்களுக்கும் அசுராளுக்கும் யுத்தம் ஏற்படுற பொழுது எங்களுக்கு வந்து சகாயம் பண்ணம்னு இந்திரன் புரஞ்சயனை போய் பிரார்த்திக்க எனக்கு தகுந்த ஒரு வாகனத்தை ஏற்பாடு பண்ணி நான் வரேன்னு சொன்ன பொழுது இந்திரனே ஒரு பெரிய முரட்டு காளமாடு ரூபத்தில் வந்தான். காளமாட்டுடைய முதுகு மேலே இருக்கக்கூடிய திமிரில் ஏறிண்டு யுத்தத்துக்காக புறப்பட்டு போனான். அந்த திமிருக்கு ககுத்னு பேர். அதில் ஏறி போனதுனால ககுதி திஷ்டதி இது ககுத்தகா, ககுஸ்தன் என்ற காரண பெயர் புரஞ்சியனுக்கு ஏற்பட்டது. மூதாதையர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய புரஞ்சியனுக்கு நாமே வாகனமாக வந்தோம். இப்போ பிரபு ராமனாக அவதாரம் பண்ணி வந்திருக்க, நாமே வாகனமாக போக முடியாட்டா கூட வாகனத்தையாவது அனுப்பிச்சு வைப்போம் அப்படின்னு அனுப்பிச்சு வச்சாலுமோ தெரியாது. சஹசிராட்சே ந காகுத்ஸ்தா, அதனால தான் அந்த காகுத்ஸ்தான்னு பதம் அங்கே சம்போதனமாக இருக்குது. ககுஸ்தனுடைய வம்சத்தில் வந்த ஆண் குழந்தைகள் எல்லாருக்கும் காகுஸ்தர்கள்னு பேரு கீழே ஒரு நாள் சொன்னேன். சஹசிராட்சே ந காகுத்ஸ்தா, காகுஸ்தான் கூப்பிடுறார், மாதிரி கூப்பிடுறார் சுவாமி ராமனை. சஹசிராட்சே ந காகுத்ஸ்தா ரதோயம் விஜயா யதே தத்தஸ்தவ மகாசத்வ ஸ்ரீஹிமன் சத்ரு நிபர்கணா. சத்ருக்களை எல்லாம் துவம்சம் பண்ணத்துக்காக அவதாரம் பண்ணி வந்த பிரபு நீங்கள், ராஜ்யஸ்ரீ வீரஸ்ரீ உங்கள்கிட்ட எப்போதும் குடி ஒன்றிருக்கு, இந்திரன் கொடுத்த வசந்த வில் இருக்கு, இதமைந்திரம் மகச்சாபம் கவசம் சாக்னி சந்நிபம், அக்னியை போல இருக்கக்கூடிய கவசம் இருக்கு. இது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். த்ரேதாயுகத்தில் வால்மீகி ராமனுடைய காலத்தில் ரெக்கார்ட் பண்ணிட்டு போயிட்டார் ராமாயணத்தை. இந்த ராமாயணத்தை பின்னாடி கலியுகத்தில் 20வது நூற்றாண்டில் வந்தவ 21வது நூற்றாண்டில் வந்தவாள்லாம் எத்தனை பேர் பார்த்துருப்பாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி சைபர் செக்யூரிட்டியில் என்ன சொல்கிறான், ஒரு நன்னா ரட்சிக்கணும், யாருமே வந்து ஹேக் பண்ண முடியாதபடி ரட்சிக்கணும்னா யூ கிரியேட் அ ஃபயர் வால் அப்படிங்கிறான். இந்த அக்னியோட சம்பந்தப்படுத்தி தான் அந்த கவச்சத்தையே சொல்றேன். இது அக்னி ரூபமாக இருக்கக்கூடிய கவச்சம்ங்கிறது முதல்ல எங்க இருக்குனாக்கா, இட் இஸ் நாட் தி ப்ராடக்ட் ஆஃப் சம் சைபர் சயின்டிஸ்ட் சம் கம்ப்யூட்டர் சயின்டிஸ்ட், இட் இஸ் தி ஆர்டிகுலேஷன் ஆஃப் தி ஃபர்ஸ்ட் கவி வால்மீகி. கவச்சம் சாக்னி சந்நிபம் ஷராஷ்ச ஆதித்ய சங்காஷா
சக்திஷ்ட விமதாசிதா, சூரியனை போல ஜொலிக்கக்கூடிய பாணங்கள். தனுசு மாத்திரம் கொடுத்தா போருமா? அந்த தனுசத்தை பிரயோகம் பண்ணுறதுக்கு பாணத்தையும் கொடுத்துருக்கார் இந்திரன். சக்திஷ்ட விமலா சிதா, சக்தின்னு ஒரு ஆயுதம், ரொம்ப கூர்மையாக இருக்காம் சிதா, ரொம்ப கூர்மையாக இருக்கு. இப்படியெல்லாம் சமர்ப்பணம் பண்ணால் மாத்திரையுடைய பிரார்த்தனைக்கு இணங்கி சுவாமி தேர்ல ஏறுறாள், தேர்ல ஏறி யுத்தம் பண்ணுறாள். தேவர்கள்லாம் பார்க்குறாளாம் அந்த யுத்தத்தை. ராவனுடைய தேரை எதிர்த்து சுவாமி மாதிரி சாரத்தியம் பண்ண பகவான் யுத்தம் பண்ணுறார். யுத்தம் பண்ணா ஜெயம் கிடைக்கிற மாதிரி இல்லை. யுத்தம் நடந்துகிட்டே இருக்கு, ஜெயம் கிடைக்கிற மாதிரி இல்லை. இப்படி ஜெயம் கிடைக்காம நமக்கு என்னமோ தட்டி போயிட்டே இருக்கே அப்படின்னு கொஞ்சம் கவலையோடு இருக்காள். ராவணன் ஒரு க்ஷணகாலம் பகவான் பிரயோகம் பண்ண பாணத்தால் மயங்கி இருக்கான். மயங்கி இருக்கக்கூடிய ராவணனுக்கு கொஞ்சம் விசிராந்தி கொடுக்கணும்னு இந்த போர்க்களத்திலேயே கொஞ்சம் ஒதுக்குப்புறமா சாரதி பண்ணி போயிட்டான் ராவணனுடைய சாரதி. ராவணனுக்கு கொஞ்ச நாளைக்குள்ள தெளிவு வந்து கொடுத்து உடனே சாரதியை கோச்சுன்னா, இந்த மாதிரி நீ தேர ஒதுக்குப்புறமா அழைச்சிட்டு வந்துவிட்டியே, என்னுடைய வீரத்துக்கு ஒரு பெரிய ஒரு அபக்கியாதினா வரும், ராவணன் போர்க்களத்திலேருந்து ஓடி போயிட்டான்னு ஒரு அவதூறுனா வரும். சாரதி சொன்னால், நான் ஒன்றும் உங்களுக்கு அவதூறு தேடி கொடுக்கறதுக்காக செய்யலை, நீங்கள் இப்போ பத்திரமாக இருந்தால்தான் மறுபடியும் யுத்தம் பண்ண முடியும், மறுபடியும் யுத்தம் பண்ணி நீங்கள் ஜெயிக்கணுங்கிறதுக்காக இப்போ தாற்காலிகமாக உங்களை நான் காப்பாற்றிருக்கேன், அவ்வளவுதான். ராவணன் கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக அழைச்சுண்டு செல்லப்பட்ட பொழுது உலகத்தில் இருக்கக்கூடிய ஜீவர்கள்லாம் பலவாறு தவிச்சுட்டு இருக்காளே சம்சார பந்தத்தில், இவாளுக்கு ஒரு பெரிய அனுகிரகத்தை செய்யணும்னு அம்பாளை உபாசனம் பண்ணி வித்யா மண்டல ரிஷியாக இருக்கக்கூடிய அகஸ்தியாச்சாரியார், மகாமந்திரமாக இருக்கக்கூடிய ஆதித்யத்தை அவர் ஏற்கனவே கிரகிச்சு வச்சுட்டு இருக்கார். ஆனால் இது யார் மூலமாக பிரகடனம் பண்ணுறதுன்னு பார்த்தார். ராமன் மூலமாக பிரகடனம் ஆச்சுன்னா அதுக்கு ரொம்ப பெருமை ஜாஸ்தி. எப்படி துவாபர யுகத்துடைய ஆரம்பத்திலேயே வியாசர்கிட்டேருந்து பாகவதத்தை கிரகிச்ச சுகாச்சாரியார் கதையுடைய ஆரம்பத்தில் பரீட்சித்து வரணும்னு காத்திருந்தாரோ, பரீட்சித்த போல ஒரு ஸ்ரோதா வந்தப்புறம்தான் அந்த பாகவதமானது உலகத்துக்கு பிரகடனம் ஆச்சு. அந்த மாதிரி பகவான் ராமாவதாரம் பண்ணப்புறம்தான் இந்த மகாமந்திரமானது அகஸ்தியர் உபதேசம் பண்ணி சுவாமி கேட்டுண்டு அதனால் ராவணனை ஜெயம் அடைஞ்சு இந்த மந்திரத்துடைய பெருமையானது உலகத்துக்கு பிரகடனமாகணும்னு இருக்குது. அப்போ அகஸ்தியாச்சாரியார் எப்படி வந்தார்? போர்க்களத்தில் எங்கே பார்த்தாலும் பாணம் மறந்துட்டு இருக்கு, தலைக்கு ஆபத்து வரும் போல இருக்கே, எப்படி வந்தார்னா, மலையாளத்தை அத்தியாத்ம ராமாயணம்னு துஞ்சத்தை எழுத்தச்சுன்னு எழுதியிருக்கார். அவர் சொல்கிற போது ஒரு தேன் வண்டு ரூபத்தில் வந்துவிட்டார் அகஸ்தியர், காதோட வந்து சொன்னார்னு. ததோ யுத்த பரிஸ்ராந்தம் சமரே சிந்தயாஸ்திதம் ராவணம் ஜாக்ரதோ திருஷ்ட்வா யுத்தாய சமுபஸ்திதம் தெய்வதைஷ்ச சமாகம்ய திருஷ்டுமபியாகதோரணம் உபாகம்யாப்ரவீத் ராமம் அகஸ்தியோ பகவான் ரிஷிகி ராம ராம மகாபாஹோ ஷுணு குஹ்யம் சனாதனம் ஏன சர்வானதீன் வத்ச சமரே விஜகிஷ்யசி. தெய்வங்கள்லாம் 33 கோடி தேவர்களும் காத்துருக்காளாம் ஆகாசத்தில் இந்த யுத்தத்தை பார்க்கறதுக்காக. அகஸ்தியர் எங்கேருந்து வந்தார்? அகஸ்தியோ பகவான் ரிஷிங்கிற இந்த பகவான்கிற சப்தம் சில ரிஷிகளுக்கு தான் ரொம்ப விசேஷமாக யூசேஜில் இருக்கு. இங்கே ராமாயணத்தில் மாத்திரம் அகஸ்தியர் பகவான்னு சொல்லலை, பகவான் கும்பசம்பவகா அப்படின்னு பாகவதத்தில் சொல்கிற போது ஒரு கலசத்திலேருந்து தோன்றினவர் அகஸ்தியர், அதனால தான் அவருக்கு கும்பசம்பவர் அப்படின்னு பேர். அங்கேயும் பகவான் கும்பசம்பவகா பாகவதத்தில், இங்கே அகஸ்தியோ பகவான் ரிஷி. பகங்கிற சப்தத்துக்கு 6 லட்சணங்கள், அந்த 6 லட்சணங்களோடு யார் இருக்கானோ அவனுக்கு தான் பகவான் பேர். இதை பாகவதத்தில் 3வது ஸ்கந்தத்தில் போய் சொன்னால், எங்கேயோ கர்தம பிரஜாபதி பகவான் ஸ்தோத்திரம் பண்ணக்கூடிய சமயத்தில் சொன்ன ஒரு ஸ்லோகத்துடைய சாரத்தை முதல் தசகத்துடைய கடைசி ஸ்லோகமாக அங்கே பட்டத்திரி சொல்லிவிட்டார். ஐஸ்வர்யம் சங்கராதீஸ்வர விநியமனம் விஸ்வதேஜோஹராணாம் தேஜஸ் சம்ஹாரி வீரியம் விமலமபியசஹா நிஸ்பிருகைஷ்ச உபகீதம் அங்காசங்கா சதாஸ்ரீஹி அகிலவிதசி நக்வாபிதே சங்கவார்த்த
தத்வாத்தாகார் அவாசின் முரஹர பகவத் சப்த முக்கிய ஆசிரயோசீ. பகசப்தத்துக்கு இருக்கக்கூடிய ஆறு லட்சணங்கள்ல சர்வஜத்வம் அப்படின்னு ஒரு லட்சணம். எல்லாம் தெரிஞ்சவராக இருக்கக்கூடியவர் தான் பகவான். இந்த அகஸ்தியரும் எல்லாம் தெரிஞ்சவர். ஸ்காந்தத்துல போய் இந்த அகஸ்தியருடைய பெருமையை ராமாயணத்துல, பாகவதத்துல, பாரதத்துல, ஸ்காந்தத்துல, பல புராணங்கள்ல பேசியிருக்க. ஸ்காந்தத்துல ஒரேடியா என்ன எடுத்து, பார்வதி பகவான் விவாகம் பண்ணிக்கிறதுக்காக சித்தமா இருக்கிற பொழுது 33 கோடி தேவர்கள், சித்தர்கள், கந்தர்வர்கள் எல்லாரும் கூடியிருக்காள். வடக்க தென்பாகமானது மேலே தூக்கி நிறுத்தும். இந்த பேலன்ஸை ரிஸ்டோர் பண்ணோம். எல்லாரும் பரமேஸ்வரன் போய் பிரார்த்திச்சாள். பரமேஸ்வரன் அங்கேருந்து அகஸ்தியர் அனுப்பினாளாம். ஒரே ஒருத்தர் போறாரே, இந்த பக்கம் கோடிக்கணக்கான தேவர்கள் கூடியிருக்க, இவ்வளவு வேலையும் கவுண்டர் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒருத்தர் போனா போருமோன்னு சில பேர் மனசுல நினைச்சாள். அந்த சந்தேகத்தை அடியோட கிள்ளி எறியணும்னு வியாசர் அங்கே ஒரு ஸ்லோகம் அற்புதமாக நமக்கு அனுகிரகம் பண்ணி கொடுத்தார். அகஸ்தியம் ஆத்மனஸ்துயம் பிராகினோ ரோஹிணீ சதுக்கு. தனக்கு சமமான யோக்கியம் இருக்கக்கூடிய அகஸ்தியரை பகவான் பரமேஸ்வரன் அனுப்பினார் அப்படின்னு ஸ்காந்தத்தில் இருக்கு. அதனால்தான் அகஸ்தியருடைய பெருமையால் தான் உலகத்தில் ஒரு பழமொழி ஏற்பட்டது, மூர்த்தி சிறிசாக இருந்தாலும் கீர்த்தி பெரிசு. ஏன்னா அவர் ஆகிருதியை பார்த்தா ரொம்ப குட்டையாக இருக்கார், சின்ன ரூபமாக இருக்குது. ஆனால் கீர்த்தியோ பரமேஸ்வரனுக்கு துல்லியமான கீர்த்தியாக இருக்குது. இந்த ராமாயணத்தில் அகஸ்தியருக்கு என்ன ஒரு தனி பெருமைனாக்க, வசிஷ்டர் அகஸ்தியர் ரெண்டு பேருக்கும் அந்த பெருமை இருக்கு. ஆனால் இந்த பெருமை அகஸ்தியருடைய விஷயத்துல தான் நேரடியாக வால்மீகி வாக்காக சொல்கிறார். சஸ்திரம்னு ஒன்றும் சாஸ்திரம்னு ஒன்றும், இந்த ரெண்டையுமே கொடுத்த பெருமை வசிஷ்டருக்கும் உண்டு, அகஸ்தியருக்கும் உண்டு. வசிஷ்டர் சகல வித்தியைகளையும் சொல்லி கொடுத்துருக்காள் சுவாமி ராமனுக்கு. அதோட சாஸ்திரத்துடைய சாரத்தை, வேதாந்த சாஸ்திரத்துடைய சாரத்தை 32,000 ஸ்லோகங்கள் யோக வாசிஷ்டம்னு அனுகிரகம் பண்ணிருக்கேன். யோக வாசிஷ்டத்தை பற்றி வால்மீகி டைரக்டாக ரெஃபர் பண்ணலை, ஆனால் ரொம்ப பிரசித்தமான கிரந்தம். அதை ஒரு சங்கிரகம் பற்றப்படுத்தி அப்ரிஜிட் வெர்ஷன் ஒன்று உண்டு, லகு யோக வாசிஷ்டம், அதுவே 6,000 ஸ்லோகங்கள். இங்கே டைரக்டாக வால்மீகி சொல்கிறது ஆரண்ய காண்டத்தில் பிரம்மாஸ்திரத்தை கொடுத்தாள், அதே மாதிரி இன்னும் சில அஸ்திர சஸ்திரங்கள்லாம் கொடுத்தார் அகஸ்தியர். அஸ்திரங்கள் சஸ்திரங்களை கொடுத்தா போகாதுன்னு சாஸ்திர சாரத்தை உபதேசம் பண்ணுறதுக்காக இப்போ வந்திருக்கார். ராமானு கூப்பிட்டாலாம் அகஸ்தியோ பகவான் ரிஷிகி. ராமானு கூப்பிட்ட உடனே சுவாமி ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவர், ஆனால் இப்போ கவலையாக இருக்கார். சமரே சிந்தகா அஸ்திதம், கவலையோடு இருக்கார். ராவன் இன்னும் ஜெயிக்க முடியலையே, இன்னும் தேர் முதற்கொண்டு அனுப்பிச்சுட்டான். நாமும் நமக்கு தெரிஞ்ச அஸ்திரங்கள்லாம் பிரயோகம் பண்ணோம், ராவணன் ஜெயிக்க முடியலையேன்னு கொஞ்சம் கவலையோடு இருக்கிற பொழுது, அதாவது இதுக்கு அடிப்படையாக ஒரு பெரிய ஒரு கருத்து இருக்கு. ராமருக்கு தெரியாத அஸ்திரமோ சஸ்திரமோ தனுர்வித்தியால ஒரு சின்ன ஒரு திவில கூட அவருக்கு தெரியாது கிடையாது. சர்வசாஸ்திரமும் தெரியும், தனுர்வேதம் கரைச்சி குடிச்சிருக்க. தனுர்வேதேச்ச நிஷ்டிதகான வால்மீகி வேறு ஒரு இடத்துல சொன்னார். அந்த தனுர்வேதத்தில் இருக்கக்கூடிய அஸ்திரத்தை தான் பிரயோகம் பண்ணி ராவண்ண பின்னாடி வதம் பண்ண போற. நடுவில் இந்த அகஸ்தியருடைய இன்டர்செஷன் எதுக்காக, ராவணன் மாயின் சுரூபம் கீழே பார்த்தோம். அந்த மாயை ஜெயிக்கணும்னா ராமரை போல ஒரு புண்ணிய புருஷனா தர்மத்தை விட்டு லவலேசம் கூட வழுவாமல் அப்படியே பகவத் சுரூபமாகவே தன்னை உணர்ந்து நிற்கக்கூடிய ஒரு ஞானி தான் ஜெயிக்க முடியும். ஞானியா இருந்தாலும் கூட அவருக்கு இன்னும் உடனே ஒன்று தேவை. நீ எவ்வளவுதான் தபஸ் பண்ணியிருந்தாலும், சாதனை பண்ணாலும், ஆத்மஸ்வரூபத்தில் நிஷ்டனாக இருந்தாலும் கூட ஒன்றே ஒன்று தேவை பிரம்மத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு, அது குருவுடைய அனுகிரகம். குரு அனுகிரகம் இருந்தால்தான் பிரம்மஸ்வரூபத்துடைய சாட்சாத்காரம். இதெல்லாம் நிறைய இருக்குது, சாஸ்திரங்களில் பிரமாணங்கள் நிறைய இருக்குது. இன்றைக்கி கிடைக்கக்கூடிய அவகாசத்தில் எதை சொல்ல முடியுமோ அதை மாத்திரம். இன்றைக்கி முழுக்க சாஸ்திர விசாரம் அதிகமாக இருக்கும். நான் ஆதித்த கிரகத்துடைய சாரமே பரமசாஸ்திரங்களுடைய சூக்மம் தான். கட்டோபனிஷத்துல ஒரு மந்திரம் வருது, நாவிரதோ துஷ்சரிதாத் நாசாந்தோ நாசமாகிதா நாசாந்த மனசோ வாபி பிரஜானேன ஏனமாப்னுயாத். எவன் ஒத்தன் சாஸ்திரங்கள்லாம் வாழ்ந்தான்னு தடுத்து இருக்கக்கூடிய பாபத்திலேருந்து விலகாமல் இருக்காரோ, எவனுடைய மனசில் ஆசை விலகலையோ, எவன் மனசு சாந்தமாகலையோ, எவனுடைய மனசு ஒருமுகப்பட்டு நிற்கலையோ, எவனுடைய மனசானது சித்திகளில் இன்னும் ஈர்க்கப்படுகின்றதோ, அவன் ஞானத்தால் ஆத்மாவை தெரிஞ்சிக்க முடியாது
அப்படின்னு கட்டோபனிஷத் சொல்றது. இந்த மந்திரத்துக்கு இப்ப நான் சொன்ன தமிழ்ல சொன்ன அர்த்தம் தான் நியர் அர்த்தம். டபுள் நெகட்டிவ் போட்டிருக்கா மந்திரத்துல. ஆனா ஆச்சாரியாள் பகவத்பாதாள் பாஷ்யத்துல இதெல்லாம் ஒருத்தன் இருந்துடலாம். சாஸ்திரம் வாழ்ந்தான்னு சொன்ன ஒரு தப்பான காரியம் கூட ஒருத்தன் பண்ணல. ரொம்ப சாஸ்திர சம்மதமா இருக்கு அவனுடைய வாழ்க்கை. ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் மார்க் கொடுக்கலாம் அவனுக்கு. அவ்வளவு சாஸ்திர சம்மதமா இருக்கு. ஆசையே மனசுல இல்லை. மனசு ஒருமுகப்பட்டு நிற்கிறது சமாஹிதமா இருக்கு. சித்திகளில் கொஞ்சம் கூட மனசு சொப்னத்தில் கூட சித்திகளில் செல்லலை. இவ்வளவும் இருந்தாலும் குருவுடைய அனுகிரகம் இருந்தால்தான் அவன் ஆத்மாவை தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு கட்டோபனிஷத்து ஆச்சாரியாள் பாஷ்யம். சாந்தோக்கியம்னு சாமவேதத்தில் ரொம்ப முக்கியமான உபனிஷத். அதில் ஆச்சாரியவான் புருஷோ வேதா, எவன் ஒருத்தன் நல்ல ஆச்சாரியன் அடைகிறானோ அவன்தான் ஆத்மஸ்வரூபத்தை தெரிஞ்சுக்கிறான் அப்படின்னு சாந்தோக்கியம் சொல்லணும். தத் விஜயானார்த்தம் குருமேவாபிகச்சே சமித்பாணிகி ஸ்ரோத்ரியம் பிரம்மனிஷ்டம். பிரம்மத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணும் தெரியுமா? ஸ்ரோத்ரியனா வேதத்தை கரைச்சி குடிச்ச ஒரு குரு, பிரம்மத்தில் நிஷ்டனா இருக்கக்கூடியவன். ஸ்ரோத்ரியனா இருக்கிறதுங்கிறது அது தியரட்டிக்கல் நாலெட்ஜ். பிரம்மத்தில் நிஷ்டனா இருந்துட்டாருன்னா ப்ராக்டிக்கலி இம்மர்ஸ்ட் இன் தி பிரம்மம் பை எக்ஸ்பீரியன்ஸ். அப்படி இருக்கக்கூடிய ஒரு குருவை சமித்துங்கையுமா போய் சேவிக்கணும். பிரம்மத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக தத்பதத்தால தத் என்ற சப்தத்தால பேசப்படுகின்ற பரபிரம்மத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு தத் விஜயானார்த்தம் குருமேவாக சேர்த்து சமித்பாணியும் ஸ்ரோத்ரியம் பிரம்மனிஷ்டம் இப்படி ஒரு உபனிஷத்து இருக்கு. ஸ்வேதாஸ்வத உபனிஷத்னு ஒரு உபனிஷத். பகவத்பாதாள் தசோபனிஷத்தை தவிர மூணு உபனிஷத்துகளுக்கு தான் பாஷ்யம் பண்ணிருக்க. அதுல ஸ்வேதாஸ்வதம் ஒன்றும், பூர்வ நரசிம்மதாபனி ஒன்றும், உத்தர நரசிம்மதாபனி ஒன்றும். இந்த ஸ்வேதாஸ்வத உபனிஷத்து இதுவும் ரொம்ப பிரசித்தமான மந்திரம். எஸ்ய தேவே பராபக்தி யதா தேவே ததா குரு தசியதே கதிதா கியர்த்தாக பிரகாசந்தே மகாத்மனா. எவனுக்கு பகவான்கிட்ட அளவு கடந்த ஒரு பக்தி இருக்கோ, பகவானுக்கு பகவான்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பக்திக்கு துல்லியமான பக்தி குருவிடத்து இருக்கோ, அவனுக்கு சொல்லி கொடுத்த அர்த்தங்கள் மாத்திரம் இல்லை, தசியதே கதிதாக அகதிதாச்ச அர்த்தாக, சொல்லி கொடுத்தது சொல்லி கொடுக்காதது எல்லா அர்த்தங்களும் தானா ஹிருதயத்தில் ஸ்புரிக்கும் அப்படின்னு ஸ்வேதாஸ்வதர உபனிஷத்துடைய மந்திரம். ட்ரிபிளிகன் பிரிவா மகாபிரிவா உத்தரவு பண்ணி 19 வருஷம் 1973லேருந்து 91 பரியந்தம் பிரதி வருஷம் கோகுலாஷ்டமி போது பெரியவா எங்கெங்கெல்லாம் இருந்தாலோ அந்த இடத்துல போய் பெரியவா உத்தரவார பாகசப்தம் பண்ணா தானே மூலபாராயணம் பண்ணி ரெண்டு கால பிரவச்சனம் பண்ணி பெரியவா இருந்து சிரவணம் பண்ணி அனுகிரகம் பண்ணிருக்கா. வித்வான்கள்லாம் பல பேர் வருவா பெரியவாளுடைய சன்னதியில. இவர் அபூர்வமான அர்த்தத்தை சொல்றார். சாஸ்திரங்கள் எல்லாத்தையும் கரைச்சி குடிக்கலைன்னா இந்த மாதிரி அர்த்தங்கள் சொல்ல முடியாது. அவர்கிட்ட போய் ஒரு பண்டிதர் கேட்டால் நீங்கள் என்ன சாஸ்திரம் வாசிச்சீங்க? நான் சாஸ்திரம் எதுவும் வாசிக்கலைங்கிறார் ட்ரிபிளிகன் பிரிவா. பெரியவாள்கிட்ட நேரடியாக போயிட்டார் அந்த பண்டிதர். இவர் சொல்கிற அர்த்தங்கள்லாம் அபூர்வமாக இருக்குது, சாஸ்திர சாரமாக இருக்குது, ஆனால் நான் சாஸ்திரம் வாசிக்கலைங்கிறார், எங்களுக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னாராம். பெரியவா சிரிச்சுட்டே இந்த ஸ்வேதாஸ்வதர உபனிஷத் மந்திரத்தை சொல்லி, இந்த மந்திரம் உனக்கு தெரியுமோனோ, பகவான்கிட்ட எவ்வளோ பக்தியோ அதே பக்தி குருட்டு இருந்துட்டா சொல்லி கொடுக்காத பாடங்கள்லாம் தானாக ஸ்புரிக்கணும் உபனிஷத் சொல்லியிருக்கணும். அவருக்கு பாகவதருக்கு பாகவதம் தான் ரெஃபர் பண்ணுவா. ட்ரிபிளிகன் பெரியவாட மகாபெரிவா வாக்கால் பாகவதம் தான் ரெஃபர் பண்ணுவா. குருவாயிருப்பன்ட்டு ரொம்ப அசைக்க முடியாத ஒரு பக்தி. குருவாயிருப்பன்ட்டு எவ்வளோ பக்தியோ அத்தனை பக்தி எங்கிட்ட வச்சிருக்க. அதனால தான் அவருக்கு அபூர்வமான அர்த்தங்கள்லாம் தானாக ஸ்புரிக்கிறது. அவருக்கு வசதி இருந்தால் எல்லா சாஸ்திரத்தையும் படிச்சிருப்பார். குடும்ப சூழ்நிலையை அவருக்கு சாஸ்திரம்லாம் படிக்க முடியலை. ஆனால் குருவாயூர்பண்டியும் குருட்டியும் இருக்கக்கூடிய பக்தியால் அவருக்கு அபூர்வமான அர்த்தங்கள்லாம் ஸ்புரிக்கிறதுன்னு பெரியவா வக்கால சொன்னேன். இவ்வளவு பிரமாணங்கள் எதுக்காக? ஒரு ரேண்டம் சாம்பிள் தான் சொன்னேன். சாந்தோக்கியத்துலேருந்து, ஸ்வேதாஸ்வதனத்துலேருந்து, தைத்திரியத்துலேருந்து, அதே மாதிரி கட்டோபனிஷத். தைத்திரியும் யஜுர்வேதத்தை சேர்ந்தது தான். அங்கே வந்து ஒரு குருவிடத்தில் போய் நீ தெய்வமா குருவை பாவிக்கணும் தைத்திரியம் சொல்றபோது ஆச்சாரிய தேவோபவா அப்படின்னு தைத்திரியம் சொல்றது. இந்த மாதிரி ரேண்டமா ஒரு சில உபதேசங்கள்லேருந்து பிரமாணம் காட்டுறதுக்கு காரணம் என்னன்னா, குரு மூலமா தான் ஆத்மஸ்வரூபத்தை தெரிஞ்சுக்கணும். ராவணன் என்ற மாயை நிரசனம் பண்ணி ஆத்ம நிஷ்டேரவத்தை வைக்கணும்னா இவர் எவ்வளவுதான் சாமர்த்தியம் கொண்டு வரா, சர்வஜானங்களையும் கொண்டு வரா இருந்தாலும் போராது, குரு அனுகிரகம் வேணும். அந்த குருஸ்தானத்தை தான் அகஸ்தியர்
தூண்டி விடுறதுக்காக, ராமனை தூண்டி விடுறதுக்காக வந்திருக்கார். குரு புதுசாக ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்கல. ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம், காலக்கிரமத்தில் மறந்து போன விஷயத்தை மறுபடியும் ஞாபகப்படுத்தக்கூடியவர் தான் குரு. தூங்கி எழுந்திருந்த உடனே, நேற்றுக்கு ராத்திரி தூங்கினவன் நான் தான், இன்னைக்கு காற்றால் எழுந்திருக்கக்கூடியவனும் ஒரே நபர் தான் அப்படின்னு உள்ள ஏதோ ஒரு சைத்தன்யமானது, இட் எஸ்டாப்ளிஷஸ் த கண்டினியூட்டி அண்ட் த லிங்க் பிட்வீன் த பர்சன் ஹூ ஸ்லெப்ட் எஸ்டர்டே நைட் அண்ட் த பர்சன் ஹூ ஹாஸ் ஓக்கன் அப் டுடே மார்னிங். அதை தான் பிராக் அஸ்வாப் சமிதி பிரபோத சமயே பிரத்யபிஜாகத்தே தஸ்மை ஸ்ரீ குருமூர்த்தகே நமீதம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தகே அப்படின்னு தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரத்தில் ஒரு ஸ்லோகத்தில் பகவத்பாதால் இந்த பிரத்யபிக்யை பற்றி சொல்கிறார். அந்த மாதிரி அகஸ்தியர் வந்திருக்காருங்க. பகவான் ரிஷிகி அகஸ்தியர் ராமான்னு கூப்பிட்டாளாம். ராமான்னு கூப்பிட்ட உடனே உடனே சுவாமி கவனிப்பறோம், மகான்கள் வந்தால் உடனே ஓடி போய் வரவேற்கக்கூடியவர். ரெண்டாவது முறை ராமா ஏன் சொன்னார்னா, ரொம்ப மதுரமாக இருந்தது, இது ஒரு முறை சேவிச்சா போகிறார் இந்த ராமாவை. ராம ராம மகாபாஹோ ஸ்ருகுஹ்யம் சனாதனம், ராமா ராமேதி மதுரம் வாணி விஸ்வாமித்திர ஒரு முறை சொன்னார். ராமராமான்னு ரெண்டு முறை சொன்னவர் வால்மீகி ஒன்று, அகஸ்தியர் ஒன்று. அகஸ்தியர் ராமராம மகாபாவோ, வால்மீகியை பற்றி சொல்கிறபோது கூஜந்தம் ராம ராமேதி, அதாவது ஒரு அகாடமிக் ஸ்டடி தான் இது. வாஸ்தவத்தில் ரெண்டு முறை தான் சொன்னார் வால்மீகி. அவர் லட்சக்கணக்கான அவர்த்தி ராமநாமம் அப்படியே ஊறி போய் சரீரத்தை முழுக்க எறும்பு புத்து மறைச்சு தெரியாமல் கோடிக்கணக்கான ராமநாமம் அப்படி தான் வால்மீகியாகவே மாறியிருக்கார். ரத்னாகராக இருந்தபடி வல்மீகமாக இருக்கக்கூடிய எறும்பு புத்துலேருந்து வெளியில் வந்ததுனால தான் இவருக்கு வால்மீகினே பேர் வந்தது. எத்தனை ராமநாமா ராமாயணத்திலேயே சொல்லியிருப்பார். இந்த ஸ்லோகத்தில் கூஜந்தம் ராம ராமேத்தின்னு வரதுனால அங்கே ரெண்டு ராமா, இங்கேயும் ராமராம மகாபாகு அகஸ்தியர் வாக்கால் மூணு முறை பரமேஸ்வரன் சொன்னார், ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. எல்லாருக்கும் பிரசித்தமாக தெரிஞ்ச ஸ்லோகம் இது. ராம ராம மகாபாஹோ ஸ்ருகுஹ்யம் சனாதனம் என சர்வானதீன் வத்ஸ சமரே விஜயிஷ்யசி. ராமா, நான் சொல்லக்கூடிய பரம ரகசியமாக இருக்கக்கூடிய இந்த மகாமந்திரத்தை நன்னா கிரீச்சிக்கணும். நீ சனாதனம் தான், இது புதுசாக ஏதோ நானா கவனம் பண்ணி சொல்லலை, அனாதிகாலமாக இருக்கிறது. நான் இதை வெளிப்படுத்துறதுக்கு தான் ஒரு நிமித்தமாக இருக்கேனே தவிர இது ஒன்றும் புதுசாக ஏற்பட்ட விஷயம் இல்லை. ஸ்ருகுஹ்யம் சனாதனம், இந்த மகாமந்திரத்தால் எல்லா விரோதிகளையும் ஜெயிக்க போகிறேன். ஏன சர்வானதீன் வத்ஸ சமரே விஜயிஷ்யசிஹி. குழந்தைன்னு கூப்பிட்டாளாம், வத்ஸான்னு கூப்பிட்டாள். அவர் ரொம்ப யுகாந்தரங்கள்லேருந்து நின்றுருக்கார். 38 வயசு தான் ராமருக்கு. வத்ஸான்னு கூப்பிட்டாள், எல்லா விரோதிகளையும் ஜெயிப்பேன்னு சொல்லுவானே. ராவணனை வதம் பண்ணுறது தான் இப்போ முக்கியமாக கவலையோடு இருக்கார் சுவாமி. ராவணனை வதம் பண்ண போகிறேன்னு சொல்லப்படாதோ. ஏன சர்வான் ஹரீன் வத்ஸ, அதாவது ராவண வதம் வருது கான்டெக்சுவலாக இந்த கட்டத்தில் பார்க்கும்போது பொருத்தமாக இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் இந்த ஆதித்யதேவ மந்திரமானது ராவணனை வதம் பண்ணுறதுக்காக மாத்திரமே ஏற்பட்டது இல்லை. வாஸ்தவத்தில் ஒரு மனுஷனுக்கு விரோதி அப்படின்னு சொன்னால் 6 விரோதிகள் அவ வெளியில இல்லை, உள்ளதான் இருக்கா, மனுஷனுடைய மனசுல இருக்கா. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம், இந்த 6 இவாதான் நித்திய விரோதிகள்னு பேர். பாக்கி விரோதிகள்னா ஏதோ ஒரு காலகட்டத்துல கொஞ்சம் சமாதானமா நட்பா வந்தாலும் வந்துடலாம். இந்த காமக்ரோதங்கள் உனக்கு ஒரு நாளும் நண்பனா இருக்கவே முடியாது, ஒரு நாளும் உனக்கு அனுகூலமா இருக்க முடியாது, விரோதியா தான் இருக்கணும். அதனால இத பிரகலாத சுவாமி சொன்னார். இரண்டகசிபுக்கு சொல்ற பொழுது சில பேர் பல பேரை ஜெயிச்சுட்டேன், விரோதிகளை எல்லாம் ஜெயிச்சுட்டேன்னு மாறு தட்டின்னு இருக்கா. அவ ஜெயிக்காத விரோதிகள் 6 பேர் இருக்காங்க. இரண்டுக்கு ஒரே வேகத்தோட எங்கடா அந்த 6 பேர் சொல்லு தொலைச்சி கட்டி விடுறேன்னு ஆரம்பிச்சாலும் நீங்கள் இப்படி வேகத்தோட கிளம்புற மட்டும் அந்த 6 பேரையும் ஜெயிக்க முடியாது. அந்த 6 பேர் வெளியில இல்லை, உங்கள் ஹிருதயத்தில் இருக்காள். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம், இந்த 6 பேரையும் ஜெயிக்காம ஊரையும் உலகத்தையும் வெளியில் இருக்கக்கூடிய ராஜாக்கடைகள்லாம் ஜெயிச்சதுனால பிரயோஜனம் உண்டா? தஸ்யுன்புராஷன்னபிஜித்யலும் பதோ மன்யந்த ஏகேஸ்வஜிதா திஷோதசா ஜிதாத்மனோஜ்ஞஸ்ய சமஸ்ய தேகினாம் சாதோஸ்வமோக பிரபவாஹ குதப்பரே. அதனால எல்லா விரோதிகளும்னா காமக்ரோதாதிகளுக்கெல்லாம் உள்ள ஆத்மஸ்வரூபத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு தடையாக இருக்கக்கூடிய
துர்குணங்கள் எல்லாத்தையும் ஜெயிக்கிறதுக்கு உபாயமா இருக்கும். ஏன சர்வன் ஹரின் வத்ச சமரே விஜயிஷ்யசி. ஆதித்ய ஹிருதயம் புண்ணியம் சர்வசத்ரு விநாசனங்கிற இத ஏன சர்வான் ஹரின் வத்ச நீங்க சொல்லிட்ட, திரும்பி மறுபடியும் சர்வசத்ரு விநாசனம். சர்வசத்ருக்களுக்கும் சர்வசத்ருக்களையும் ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை கொடுக்கும். அது மாத்திரம் இல்லை, சர்வபாப பிரசமனம் ஆயுர்வர்தன உத்தமம், சிந்தாசோக பிரசமனம் ஆயுர்வர்தன உத்தமம். சர்வபாப பிரசமனம் சர்வபாபங்களையும் சமனம் பண்ணும், ஆயுசையும் கீர்த்தியையும் நன்னா அபிவிருத்தி பண்ணும்படியாக செய்யக்கூடியதாக இருக்கு. சிந்தையையும் சோகத்தையும் போக்கி வைக்கக்கூடியது. ஆதித்யத்துக்கு இருக்கக்கூடிய பல பெருமைகள்ட இது ரொம்ப முக்கியமான ஒரு பெருமை. சாதாரணமாக ஒரு மந்திரம் ஒரு ஸ்தோத்திரம்னா கடைசியில் தான் பரஸ்ருதி. நீங்கள் சாஸ்திரநாமத்தை எடுத்துக்கோளே, கடைசியில் தான் இதீதம் கீர்த்தனி எஸ்ன்னு ஆரம்பித்து ரோகார்த்தோ முச்சியத்தை ரோகாத்து பத்தோ முச்சேத பந்தனாத்து பயான் முச்சேத பீதஸ்து முச்சேத் ஆபந்தா அபதகா அப்படிகள் தான் சொல்கிறேன். இந்த ஆதித்யத்துக்கு மாத்திரம் ஆரம்பத்திலையும் பரஸ்ருதி, ஏன சர்வானரீல் வித்யாசமரே விஜிஷ்யசி, ஆதித்யகதிகம் புண்ணியம் சர்வசத்ரு விநாசனம் ஜாவகம் ஜபேன் நித்யம் அக்ஷயம் பரமம் சிவம். ஜெயத்தை கொடுக்கக்கூடியது எப்போதும் ஜபம் பண்ண வேண்டியது ஜெயாவகம் ஜபேன் நித்யம் அக்ஷயம் பரமம் சிவம். அது ஒரு நாளும் குறைஞ்சு போகாத ஸ்ரேயஸ்தை கொடுக்கும், அது பரம மங்களத்தை கொடுக்கக்கூடியது. இப்படியெல்லாம் பரஸ்ருதி ஆரம்பத்திலையும் சொன்னாள், கடைசியில் பரஸ்ருதி சொன்னாள் அஸ்மின்சனே மகாபாகோ ராவணன் தும்பதிஷ்யசி அப்படின்னு. இந்த க்ஷணத்துலேயே நீ ராவணனை வதம் பண்ணிவிட்டேன்னு அனுகிரக வாக்கா சொல்லிட்டு தான் அகஸ்திரங்கேருந்து கிளம்புறேன். அதனால் முன்னாடியும் பரஸ்ருதி பின்னாடியும் பரஸ்ருதி, நடுவில் இருக்கக்கூடிய தான் ஆதித்ய ஹிருதயம்னு பேர். நமக்கு ஹிருதயமே நடு சரீரத்தில் நடுவில் தானே இருக்குது. அது மாதிரி இந்த 32-33 ஸ்லோகங்கள் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஸ்தோத்திரத்தில் நடுவில் அந்த ஹிருதயங்கிறது 6 ஸ்லோகங்கள். நம பூர்வா ஜகிரஜே பச்சிமே கிரையே நம ஜோதிர்கணானாம் பதயே தினாதிபதயே நம ஜயாய ஜயபத்ராய ஹரியஸ்வாய நமோ நம நமோ நம சகசிராம்சோ ஆதித்யாய நமோ நம நம உக்ராய வீராய சாரங்காய நமோ நம நம பத்ம பிரபோதாய மகார்த்தாண்டாய நமோ நம பிரம்மேஷானாச்சுதேஷாய சூர்யாய ஆதித்ய வர்ச்சசே பாஸ்வதே சர்வபக்ஷாய ரௌஹுத்ராய வபுஷே நம தமோக்னாய ஹிமக்னாய சத்ருக்னாயாமிதாத்மனே கிருதக்னக்னாய தேவாய ஜோதிஷாம் பதயே நம தப்தசாமீகராபாய வன்னயே விஸ்வகர்மணே நமஸ்தமோபிநிக்னாய ருச்சயே லோகசாட்சினே. இந்த 6 ஸ்லோகங்கள் தான் ஆதித்ய ஹிருதயம்னு சொல்லக்கூடியது. அந்த ஸ்தோத்திரத்துக்கு முழுக்க ஆதித்ய ஹிருதயம்னு பேரு. இந்த 6 ஸ்லோகங்கள் தான் ஹிருதயமா இருக்கக்கூடியது. இந்த ஆதித்ய ஹிருதயத்துக்கு தனியா ஒரு புஸ்தகமே வியாக்கியானம் பண்ணியிருக்காள் தேதியூர் சாஸ்திரிவாள். அவ பெரிய மகா வித்வானோனும் பெரியவா வாக்கார அவளுக்கு சாஸ்திர ரத்னாகரான் டைட்டில் கொடுத்தாள். அவ சித்தி அடைஞ்ச பொழுது லட்சதீபம் மோட்சதீபம் காமாட்சியம்மன் கோவிலில் போட முடியாது உத்தரவு பண்ணாள் மகா பெரியவா. அவளை பற்றி இப்போ இருக்கக்கூடிய தலைமுறைக்கு தெரியறதுக்கு நியாயம் இல்லை. ஒரு 2 தலைமுறைக்கு முன்னாடி இருந்தவா ரொம்ப பெரிய மகாபண்டிதாள். அதனால ஒவ்வொரு பதத்துக்கும் வியாக்கரண ரீதியாக விற்பத்தி காட்டி 3 லெவல்ஸில் புரிஞ்சிக்க வேண்டியது இந்த ஆதித்ய ஹிருதயம். ஸ்தூலமான ரூபத்தில் பார்க்கறது கிராஸ் அப்படின்னு சொல்கிறோமோனும் இங்கிலீஷில், சூரிய மண்டலத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஸ்தூலத்தை தாண்டி கிராஸை தாண்டி சட்டில் பிளேனுக்கு போகிற பொழுது சூக்ஷ்மத்துக்கு போகிற பொழுது அது சூரிய மண்டலம் மத்தியவர்த்தியாக இருக்கக்கூடிய சகுண பிரம்மத்தை குணத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடிய பிரம்மத்துக்கு தான் சகுண பிரம்மம்னு பேர். அப்புறம் சூக்ஷ்மத்தையும் தாண்டி காரணமாக ஒன்று இருக்கு, அது வந்து கிராஸின் சட்டிலையும் தாண்ட உடனே காசல் லெவலில் இந்த சகுண பிரம்மத்துக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடிய நிர்குண பிரம்மத்தை சுத்த பிரம்மத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கு. அதனால சூரியனுக்காக மாத்திரம் ஏற்பட்ட ஸ்தோத்திரம் இல்லை, இது வந்து ஆத்மஸ்வரூபத்தை பிரகாசப்படுத்துறதுக்காக ஏற்பட்ட ஸ்தோத்திரம் இது. எந்த லெவலில் நீங்கள் புரிஞ்சிருந்தாலும் சரி, அந்தந்த லெவலுக்கு தகுந்த அப்போ பகவத் அனுகிரகம் ஏற்படும்.
இந்த ஆறு ஸ்லோகங்கள்ல முடிஞ்சு முட்டும் நமக்கு அவகாசம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல ஒவ்வொரு பதத்துக்கும் ஒரு சில பதங்களுக்காவது இந்த மூணு லெவல்ஸ்லையும் எப்படி அர்த்தம் பண்ணிருக்காருங்கிறத பார்க்கணும். நடுவில் அங்கங்க நாம் பார்த்துன்னு போற மாதிரி நவாகமா ராமாயணத்தை சொல்ற போது ஆதித்யன் ஏதோ ரெண்டு ஸ்லோகத்தை சொல்லிட்டு மேல அடுத்த கட்டத்துக்கு போக முடியா இருக்கும். நமக்கு இந்த ஓபன் ஹெண்டடா இருக்கிறதுனால ஒரு கொஞ்சம் விஷ்ராந்தியா பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். நமஸ்பூர்வ யகிரஜே, சூரியன் உதிக்கிறான் மலைக்கு பின்னாடியிலேருந்து உதிச்சு வரானோனோ அந்த உதயகிரின்னு பேர் பகவான் உதிக்கக்கூடிய சூரியன் உதிக்கக்கூடிய இடத்துக்கு. அந்த உதயகிரியிலேருந்து உதிக்கக்கூடிய சூரியனுக்கு நமஸ்காரம், இது ஸ்தூலமான அர்த்தம். அப்புறம் நமஸ்பூர்வ யகிரஹே, இந்த சூரிய மண்டலத்துக்கு மத்தியவர்த்தியாக பகவான் இருக்கார். அது விஷ்ணுவையும் தியானம் பண்ணலாம், பரமேஸ்வரனையும் தியானம் பண்ணலாம். நாம் சந்தியாவந்தத்தில் அப்படி தான் தியானம் பண்ணிட்டு இருக்கோம். சந்தியாவந்தனம் பண்ணுறவாளே ரொம்ப குறைஞ்சி போயிட்டா, அதில் சரியாக பண்ணுறவா அதை விட இன்னும் குறைச்சலாக இருக்கா, அர்த்தத்தை மனசில் வாங்கிட்டு அந்த சந்தியாவந்தனை என்ன சொல்கிறதுங்கிறத கிரகிச்சுண்டு அதை பற்றி விசாரம் பண்ணி பண்ணக்கூடியவா ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். உபஸ்தானம்னு சந்தியாவந்தனுடைய பூர்த்தியில் பண்ணுறோம். உபஸ்தானம்ங்கிற வார்த்தைக்கு எழுந்திருந்து நாம் மந்திரபூர்வமாக ஒரு தேவதைக்கு மரியாதை செலுத்தினா அதுக்கு தான் உபஸ்தானம்னு பேர். அந்த உபஸ்தானம் பண்ணுற போது என்ன சொல்கிறோம், நமஹா சவித்ரே ஜெகதேக சக்ஷுஷே, சூரியனுக்கு நமஸ்காரம். உலகத்துக்கெல்லாம் கண்ணாட்டமாக இருக்கக்கூடியவர் அந்த சமயத்தில் தேயசதா சவித்ருமண்டல மத்தியவர்த்தி நாராயணா சரசியாசன சந்நிவிஷ்டா. எப்போதும் தியானம் பண்ண வேண்டியது யாருன்னா தேயசதா சவித்ருமண்டல மத்தியவர்த்தி. சவிதான சூரியனுக்கு ஒரு பேர். எல்லா விஷயங்களையும் ஈண்டெடுக்கிறதுனால்தான் சவிதா. அந்த சவிதாங்கிற சூரியனுக்காக ஏற்பட்ட மந்திரத்துக்கு தான் சாவித்ரின்னு பேர். நாம காயத்ரின்னு சொன்னாலும் கூட சந்தியாவத்தை நாம் பண்ணக்கூடியது சாவித்ரி மகாமந்திரம் தான். எந்த மீட்டர்ல இருக்கோ அதை வச்சு காயத்ரின்னு பேர், எந்த தேவதைக்காக ஏற்பட்டதோ அதை வச்சுட்டு சாவித்ரின்னு பேர். சவிதாங்கிற சூரியனுக்காக ஏற்பட்ட காயத்ரிக்கு சாவித்ரின்னு பேர். காயத்ரிங்கிறது ஒரு சந்தஸ், ஒரு மீட்டர். அந்த மீட்டரில் இருக்கக்கூடிய எல்லா மந்திரங்களுக்கும் காயத்ரின்னு பேர். பிள்ளையார் மேலே இருக்கக்கூடிய தந்தி காயத்ரியில் ஆரம்பித்து துர்கா காயத்ரி பரியந்தம் பல காயத்ரிகளை தைத்திரி உபநிஷத்தில் சொல்லியிருக்கா. ஆனால் நம்ம ரொம்ப பிரசித்தமாக காயத்ரின்னு சொல்கிற போது இந்த சூரியன் சவிதாவுக்காக ஏற்பட்ட சாவித்திரியை தான் காயத்ரின்னு சொல்கிறோம். அதனால்தான் சாவித்ரியா ரிஷிகி விஸ்வாமித்ரா. இப்போ அந்த தியானம் ஆரம்பிக்கிற போது இந்த சாவித்ரி மகாமந்திரத்துக்கு விஸ்வாமித்ரர் தான் ரிஷி. அவருடைய பாதத்தை நம்ம சிரஸ்ல தியானம் பண்ணுற மாதிரி இப்படி வச்சுட்டு ஆரம்பிக்கணும். சாவித்ரி ரிஷி விஸ்வாமித்ரா, தேவி காயத்ரி சந்திரா, சவிதா தேவதா, இப்படி தானே நியாசம், அப்படி தானே இருக்கு. அதனால குழந்தையும் உபநயனமாகக்கூடிய குழந்தையும் தனக்கு பிரம்மோபதேசம் பண்ணி வைக்கக்கூடிய பிதாவிடத்தில், பெரும்பாலும் பிதாவாக தான் இருப்பார், அப்பாவிடத்தில் போய் அப்பான்னு கூப்பிட்டு இல்லைங்க, போ குரோ சாவித்ரி மே பிரபுருஹி, ஹே குரோ எனக்கு சாவித்திரியை சொல்லி கொடுங்கோ அப்படின்னு தான் குழந்தை கேட்குறான். உபநயன மந்திரத்தில் அப்படி தான் இருக்குது. இந்த சவிதான்னு சொன்னால் உலகத்தை முழுக்க ஈண்டெடுக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட சவித்ரி மண்டலம், அந்த சூரிய மண்டலத்துக்கு நடுவில் மத்தியவர்த்தியாக இருக்கக்கூடிய நாராயணனே தியானம் பண்ணுறோம். தியானம் பண்ண வேண்டியவர் அவர். தேயசதா சவித்ரி மண்டல மத்தியவர்த்தி நாராயண சரசியாசன சந்நிவிஷ்டா. அதாவது தாமர ஆசனத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய நாராயணா தியானம் பண்ண சொல்லியிருக்கா. அதனால அந்த நமஸ்பூர்வாதகிரகைன்னு சொல்கிற போது உதிக்கக்கூடிய சூரியனுக்கு அந்தரியாமியாக இருக்கக்கூடிய சகுண பிரம்மத்தை சொல்லக்கூடியதாக இருக்குது இந்த பதம். சூக்ஷ்ம ரீதியாக அர்த்தம் பண்ணுற போது இது பரமேஸ்வரனுக்கும் பொருந்தும். கார்த்தால சூரியன் உதித்த உடனே அந்த சூரியனுடைய வர்ணம் எப்படி இருக்கு, ஒரு சொர்ண வர்ணம் ஷேப்பு, ஒரு செப்பு வர்ணம். இந்த ஷேப்பு செப்பு ரெண்டும் கிட்டக்க இருக்கு பாருங்க, ஒன்று கொஞ்சம் நீட்டி சொல்லிவிட்டா ஷேப்பு, கொஞ்சம் குடிலாக சொல்லிவிட்டா ஷேப்புன்னு சொல்கிறோம், செப்புன்னு சொல்கிறோம். ஷேப்புங்கிறது கலோக்கியல் யூசேஜ், எழுதினா சிவப்புன்னு தான் எழுதணும். ஷேப்புங்கிறது கலோக்கியல் யூசேஜ், செப்பு
இது ரெண்டும் கிட்ட கிட்டக்கு இருக்கணும். இந்த செப்புக்கு தான் தாமிரம்னு பேர் சம்ஸ்கிருதத்தில். அந்த தாமிர வர்ணத்தோடு இருக்கக்கூடிய பிரபுவுக்கு வேதமானது ஸ்ரீருத்ர பரமேஸ்வர நமஸ்தாம்ராயச்சா அப்படின்னு பேசிட்டு, இந்த சூரியன் உதிக்கிறானே உதிச்ச உடனே பகவானே அப்படி கிளம்பிவிட்டான் அப்படின்னு எழுத படிக்க தெரியாதவர்களெல்லாம் தெரிஞ்சுக்கிறாளாம். காலத்தால் மாடு மேய்க்கிறதுக்காக போகக்கூடிய இடையர்கள் உதகாரின்னு பேர். உதகாரினா ஒரு ரெண்டு தலைமுறை முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏதோ பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறானா அங்கே நிறைய ஜலம் தேவையாக இருக்குது, க்யூரிங்க்கு பல காரியங்களுக்கு தேவையாக இருக்குது. தோலால் செய்யப்பட்ட ஒரு பெரிய பை இருக்கும், ஒரு 6-7 இருக்கும். அந்த தோல் பையில் ஜலத்தை ருப்பி அந்த ஜலம் இருக்கக்கூடிய வாட்டர் சோர்ஸ்லேருந்து பில்டிங் எங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிறதோ அங்கே தோளில் தூக்கின்னு போய் ஜலத்தை கொட்டுவிட்டு திரும்பி வரணும், மறுபடியும் ஜலம் எடுத்துகிட்டு போனோம். அன்ஸ்கில்டு லேபர். அதுக்குன்னு இந்த 17-18 வயசு பெண்கள்லாம் சில பேர் அந்த காரியத்தில் ஈடுபடுவா. அவளுக்கு ஜலத்தை தூக்கின்னு போகிறதுனால கேரியர்ஸ் ஆஃப் வாட்டர் அவளுக்கு உதகாரின்னு பேர். அப்பேற்பட்ட எழுத படிக்க தெரியாத பெண்களெல்லாம் சூரியன் உதித்த உடனே பகவான் வந்துவிட்டார் இந்த ரூபத்துலன்னு அவள்லாம் தெரிஞ்சு நுட்டா, மாடு மேய்க்கக்கூடிய இடையர்களெல்லாம் தெரிஞ்சு நுட்டா. நீ வேதத்தை அத்தியனம் பண்ணி சாஸ்திரம் படிச்சிருக்கியே, நீ தெரிஞ்சின்றியா அப்படின்னு கேட்குற மாதிரி வேதத்தில் அசௌயஸ்தாம்ரோ அருண உதப ப்ருசு மங்கள ஏ சேமாகும் ருத்ர அபிதோ திக்ஷு ஸ்ருத சகஸ்ரஷோ வைசாகும் ஹேடயீமகே அசூயோ வசர்பதி நீலக்ரீபோ விலோகித உதயனங் கோப அதிருஷன் அதிருஷன் உதஹார்யஹ. இப்படியெல்லாம் வேத மந்திரம் பேசுறது. அதனால சூரிய மண்டல மத்தியவர்த்தின்னு நாராயணையும் நினைக்கலாம், பரமேஸ்வரன் நினைக்கலாம். மொத்தத்தை ரெண்டு பேருமே சகுண பிரம்மம் தான். அப்பேற்பட்ட பிரபுவை குறிக்கும் பூர்வாயகிரையேன்னு சொல்ற போது நம பூர்வாயகிரையே. இதுவே காரணம்னு சொல்லக்கூடிய காசல் ஸ்டேட்ல அர்த்தம் பண்ணக்கூடிய சமயத்தில் சாஸ்திரம் நமக்கு ரெண்டு பெரிய பிரிவுகளாக இருக்கு. மீமாம்சா மீமாம்சான்னு ஒரு வார்த்தை. மீமாம்சேனா வேத வாக்கியங்களையெல்லாம் ஆராய்ந்து அந்த வேத வாக்கியங்களுடைய பரம தாத்பரியம் என்ன அப்படின்னு நிர்ணயம் பண்ணுறதுக்காக ஏற்பட்ட சாஸ்திரம் தான் மீமாம்சை. சாதாரணமாக மீமாம்சா சாஸ்திரத்தை கர்மகாண்டத்தில் என்னென்ன கர்மா எப்படி பண்ணோம் இதை பற்றி சொல்கிறதுக்காக மீமாம்சா சாஸ்திரம். இந்த மீமாம்சா சாஸ்திரத்தை இன்னும் வேற ஒரு விதமாக சொல்கிற போது ரெண்டாக பிரிப்பாக, பூர்வ மீமாம்சா அதான் அந்த கர்மகாண்டம், உத்தர மீமாம்சா அப்படின்னு ஒன்று இருக்குது அதான் ஞானகாண்டம் உபனிஷத் பாகங்கள். இந்த சாஸ்திரமானது அசைக்க முடியாமல், யார் வந்தாலும் அசைக்க முடியாமல், மதம் அப்படி தானே இருக்குது, மத அசங்காமல் இருக்கிறதுனால தான் அதுக்கு அச்சலகா அப்படின்னு பேர். அந்த மாதிரி இந்த சாஸ்திரம் பூர்வமீமாம்சா சாஸ்திரம், அந்த பூர்வமீமாம்சா சாஸ்திரம் தர்மஸ்வரூபமாக அந்த சாஸ்திரத்தால் பேசப்பட்ட பிரம்மமானது அது கர்மாவால் ஆராதிக்க வேண்டிய ஒரு பரமாத்மஸ்வரூபமாக தர்மஸ்வரூபமாக இருக்குது. அந்த பரபிரம்மத்துக்கு நமஸ்காரம் அர்த்தம் நம பூர்வாயகிர ஏ பச்சிமே கிரையே நம பச்சிமாயாத்ரியே நமஹான்னு ஒரு பாட்டம் உண்டு. பச்சிமே கிரையே நம அப்படி சாயங்காலம் அஸ்தமிக்கிறார் சூரிய பகவான், அந்த மலை இறங்குறார் அப்படின்னு சொல்கிறோமோனும் அந்த அஸ்தமிக்கக்கூடிய கிரி வழியாக கடைசியில் சக்கவேர்னு அஸ்தமிக்கிற சமயத்தில் காட்சியளிக்கக்கூடிய சூரியனுக்கு நமஸ்காரம்னு இது ஸ்தூலமான அர்த்தம். அந்த சூரியனுக்கு அந்தரியாமியாக இருக்கக்கூடிய சகுண பிரம்மம் அப்படின்னு சூக்மமான அர்த்தம். காரணமாக இருக்கக்கூடிய அர்த்தம் பார்த்தீங்கன்னா இந்த உத்தர மீமாம்சேன்னு சொல்லக்கூடிய வேதாந்த சாஸ்திரம் இருக்கே அதுவும் ஒரு பெரிய ஒரு மலையாட்டமாக இருக்கு, அசைக்க முடியாத ஒரு மலையாக இருக்கு, வாதிகள் யாரும் ஜெயிக்க முடியாத ஒரு பெரிய இம்ப்ரெக்னபிள் ஃபோர்ட்ரஸ் ஆட்டமாக இருக்கு. அப்பேற்பட்ட உத்தர மீமாம்சேன்னு சொல்லக்கூடிய வேதாந்த சாஸ்திரம் அந்த சாஸ்திரமானது பூர்வ மீமாம்சை வந்து தர்மஸ்வரூபமான பகவானை காட்டி கொடுக்கறதுன்னா இந்த உத்தர மீமாம்சா சாஸ்திரம் வேதாந்த சாஸ்திரமானது பிரம்மஸ்வரூபமாக பகவானை காட்டி கொடுக்குறது. பிரம்மம்னா என்ன யாருக்கு தெரியும்? வேதாந்த சாஸ்திரம்னு ஒன்று இல்லை, உபனிஷத்துன்னு ஒன்று இல்லைன்னா பிரம்மம் என்னன்னு நாம் தெரிஞ்சிக்கவே முடியாது. பிரம்மங்கிற சப்தத்துக்கு ஆச்சாரியால் ஒரு இடத்துல பாஷ்யத்தில் சொல்கிற போது பிருகத்தமம் அப்படின்னு அர்த்தம் பண்ணேன். பிருகத்னா பெரிசு, தமம் அப்படின்னு ஒரு சஃபிக்ஸ் சேர்ற பொழுது அது சூப்பர் ரிலேட்டிவ் டிகிரியை காட்டும். பிருகத்து பிருகத்தரம் பிருகத்தமம், பிருகத்தரம்ங்கிறது கம்பேரிட்டிவ் டிகிரி, பிருகத்தமம்ங்கிறது சூப்பர் ரிலேட்டிவ் டிகிரி.
எதை விட பெரிசே உலகத்தை கிடையாதோ, பெரிசை விட பெரிசா மகதோ மகியான்னு ஒரு இடத்துல சைத்திரியை சுத்தி பேசுது. அனோரணியான் மகதோ மகியான் ஆத்மா குகாயாம் நிகிதோஸ்ய ஜந்தோ தமக்ருதும் பஷ்யதி வீத சோகோ தாது பிரபாவ பிரசாத ஆத்மஹிமானமீஷம். இப்படி வேதம் பேசியிருக்கு. எதை விட பெரிசு ஒன்று கிடையாதோ, எஸ்மாத் பரன்னா பரமஸ்தி கிஞ்சன் எஸ்மாத் நாணியோ நஜ்ஜாயோ ஓஸ்தி கஷ்டித் விரக்ஷகிவஸ்தப்தோ திவி திஷ்டத்யேகஸ்தேனேதம் பூர்ணம் புருஷேண சர்வம். இப்படி எல்லாம் வேதம் பேசித்தே, எதை விட பெரிசு கிடையாதோ அதான் பிரம்மம். அந்த பிரம்மத்தை காட்டி கொடுக்கறதுக்காக ஜாடமாடையாதான் நேர்த்தியாக இதான் பிரம்மம்னு கையில் பிடிச்சி கொடுக்காது. எது பிரம்மம் இல்லையோ அதை சொல்லி, இது பிரம்மம் இல்லை இது ஆத்மா இல்லைன்னு விளக்கிக்கும்னு சொல்லி, கடைசியில் எது பிரம்மமோ எல்லாத்தையும் விளக்கிறப்போ மிச்சம் ஒன்று இருக்கே பூர்ணமான வஸ்து, அந்த மிச்சம் இருக்கக்கூடிய வஸ்து தான் பிரம்மம்னு இப்படி சுத்தி வளைச்சு காட்டி கொடுக்கக்கூடியது உத்தர மீமாம்சான்னு சொல்லக்கூடிய வேதாந்த சாஸ்திரம். அந்த வேதாந்த சாஸ்திரத்தால் அது ஏன் அதை அஸ்தமனகிரியாக பேசியிருக்கா அப்படின்னாக்க, அஸ்தமனம் தான் இந்த செட்டிங் மூமெண்ட்ஸ், த ஃபைனல் மூமெண்ட்ஸ் ஆஃப் தட் டே சன். அந்த மாதிரி இந்த வேதாந்தம் தான் கடைசியில் வேதத்துடைய முடிஞ்ச முடிவாக இருக்குது. வேதத்துடைய அந்தமாக முடிவாக இருக்கிறதுனால தான் அதுக்கு வேதாந்தம்னு பேர். இதை தெரிஞ்சுனுட்டா, வேதாந்த சாஸ்திரத்தில் சொல்லக்கூடிய பிரம்மத்தவத்தன் தெரிஞ்சுனுட்டான்னா, இனிமே அவனுக்கு தெரிஞ்சிக்க வேண்டியது வாக்கியம் ஒன்றுமே இல்லை. அதனால தான் அந்த வேதாந்த சாஸ்திரத்தால் உத்தர மீமாம்சையால் பேசப்பட்ட பிரம்மஸ்வரூபமாக இருக்கக்கூடிய அந்த பரபிரம்மத்துக்கு நமஸ்காரம். நமஃபூர்வாஜகிரயே பச்சிமே கிரயே நமஹ ஜோஹோதிர்கணானாம் பதகே தினாதிபதஜே நமஹ. அதாவது ஆயிரக்கணக்கான ஜோதிர்மயமாக இருக்கக்கூடிய கிரணங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுக்கு நமஸ்காரம்னு வெளிப்படையான அர்த்தம். பகவான் வைகுண்டநாதனாக பிரகாசிக்கக்கூடிய நாராயணனை அவனுடைய சரணத்தில் போய் நித்திய சூரியர்களாக இருக்கக்கூடிய முக்தர்களெல்லாம் எப்போதும் சேவிச்சுட்டே இருக்காள். அவனுடைய சரணம் தான் அவளுக்கு ரொம்ப பிரியமாக இருக்கு. இதை பட்டத்திரியை கடைசி தசகத்தை சொன்னாள், யோகீந்திராணாம் துவதங்கேஷு அதிக சுமதுரம் முக்திபாஜம் நிவாசா பக்தானாம் காமவர்ஷத்யுதரு கிசதயம் நாததே பாதமூலம் நித்தியம் சித்தஸ்திதம் மே பவனபுரபதே கிருஷ்ணா காருண்ய சிந்தோ ஹிருத்வா நிசேஷதாபானி பிரதிஷது பரமானந்த சந்தோஷதக்ஷ்மீம் முக்திபாஜாம் நிவாசா. முக்தர்களாக இருக்கக்கூடிய வாழ்க்கெல்லாம் வாசஸ்தானமாக இருக்கு பகவானுடைய திருவடி. அந்த முக்தர்கள் எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒரு பெரிய ஜோதிர்மயமான கிரணமாட்டமாக இருக்காள். அந்த ஜோதிர்மயமாக இருக்கக்கூடிய கிரணங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணனை குறிக்கும். ஜோதிர்கணானாம் பதகே அப்படிங்கிற ஃப்ரேஸ், அதுவே காரண ரீதியில் பார்க்குற போது ஜீவ கோட்டிகள் எல்லாரும் ஜோதிர்மயமாக இருக்கக்கூடிய கிரணங்களை போல இருக்க, இத்தனை ஜீவ கோட்டிகளுக்கும் மூல காரணமாக ஒரு பரபிரம்மம் இருக்கு. மமைவாம்சோ ஜீவலோகே மமைவாம்சோ ஜீவலோகே தேகபூத சனாதனகான்னு பகவான் கீதையில் சொன்னார். என்னுடைய அம்சம்தான் ஜீவர்கள் நான் சொன்னார். அந்த ஜீவர்களுக்கு எல்லாருக்கும் மூல காரணமாக இருக்கக்கூடிய பரபிரம்மத்தை குறித்து ஜோதிர்கணம் பதயே தினாதிபதயே நமஹ. தினம்ங்கிறது பகல். அந்த பகலுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுக்கு நமஸ்காரம். தினாதிபதியேன்னு சொல்கிற போது அந்த பகலில் எப்போதுமே வெளிச்சம் இருக்கணும். நாம் ஒரு வஸ்துவை நல்லா பார்க்க முடியறது பகலில். அந்த மாதிரி சத்தியமாக இருக்கக்கூடிய வஸ்துவை பார்க்கறதுக்கு பிரகாசமாக இருக்கக்கூடிய வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஞான சூரியனாட்டமாக இருக்கக்கூடிய பகவானுக்கு நமஸ்காரம். அப்புறம் காரண ரீதியில் அர்த்தம் பண்ணக்கூடிய சமயத்தில் தினாதிபதினு சொன்னால், இந்த பகலுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன், அந்த சூரியனே எந்த பரபிரம்மத்திலேருந்து பிரகாசம் அடைஞ்சிருக்காரோ அந்த பரபிரம்மத்துக்கு நமஸ்காரம் தினாதிபதஜே நமஹ. இது ஒரு பெரிய சர்ச்சை. ஜனகருடைய சதஸில் பல ரிஷிகள் கூடியிருந்தால் யாக்கியவல்கிருந்தார்.
உலகத்தில் பிரகாசம் எதனால் வருது அப்படின்னு கேட்டேன். ஒரு விசேஷம்னா சூரியனால் தான் பிரகாசம் தான். அப்போ ராத்திரியில் என்ன ஆகுதுன்னு கேட்டார் எனக்கு. சந்திரனால் பிரகாசம்னால் வேற ஒரு விஷயம். அமாவாசை ராத்திரி என்ன ஆகுதுன்னு கேட்டார் எனக்கு. நட்சத்திரத்தால் பிரகாசம்னால் வேற ஒரு விஷயம். அமாவாசை ராத்திரி மானமும் மூடி இருந்துருச்சுன்னா அப்போ பிரகாசம் எப்படின்னு கேட்டார். யாக்யவல்கர் சொன்னார், இது சூரியனாலையும் வரலை இந்த பிரகாசமானது, சந்திரனாலையும் வரல, நட்சத்திரங்களாலையும் வரல, இவ்வளவுக்கும் மூலமாக ஒரு பிரகாசம் ஒன்று இருக்குது. அந்த பிரகாசத்துடைய பிரதிபலிப்பு தான் பகலில் சூரியன் ரூபத்துலேயும் ராத்திரியில் சந்திரன் ரூபத்துலேயும் அமாவாசை ராத்திரி அன்னைக்கு நட்சத்திர ரூபத்துலேயும் உலகத்துக்கு தெரியும். அமாவாசை ராத்திரி மானமும் மூடமாக இருந்துட்டு நட்சத்திரமும் தெரியலேன்னா அது சுயமாக பிரகாசிச்சுருக்கு, அதனால அது இல்லாமல் போகலை. பாக்கி இருக்கக்கூடிய அத்தனை பிரகாசங்களுக்கும் அது மூல காரணம். அதுக்குன்னு ஒரு மூல காரணம் கிடையாது, அது சுயமாக பிரகாசிக்கிறது. சுயமாக பிரகாசிக்கிறதுனால தான் அதுக்கு ஸ்வராட் அப்படின்னு பேர். அந்த பரபிரம்மத்துக்கு ஸ்வராட் அப்படின்னு பேர். இது பாகவதத்தில் முதல் ஸ்லோகத்தில் சொல்லிவிட்டார். ஸ்வராட்னா ஸ்வயம் ராஜதே பிரகாசத்தே இது ஸ்வராட். ஆலங்குடி பெரியவாரை பற்றி அங்கே சொன்னேன். அவளால் தான் பாகவதம்னு ஒரு கிரந்தம் தமிழ்நாட்டில் தெரியப்பட்டிருக்கு அப்படின்னு மகாபிரிவா சொல்லிருக்கான்னு சொன்னேன். அந்த ஆலங்குடி பெரியவாளுக்கு சந்நியாச ஆசிரம நாமா ஸ்வயம் பிரகாஷானந்தேந்திர சரஸ்வதினு பேர். இதுக்கு ரொம்ப அழகாக எங்கள் பெரியவா அதீட்சிவாள் ஒரு திருஷ்டாந்தம் சொல்லுவாள். பழைய காலத்தில் கிராமாந்திர வீட்டில் காமரா அறைன்னு ஒன்று இருக்கும். ஓட்டை உடச்சல் எல்லாத்தையும் போட்டு வச்சிருப்பாதுல நம்பர் ரூம்னு சொல்லணும்னு இங்கிலீஷில். ஏதோ அதுலேருந்து ஒரு வஸ்து தேடி எடுத்துன்னு வரும்படியாக இருக்குது. அங்கே லைட்டெல்லாம் கிடையாது. இன்றைக்கும் பல கிராமங்களில் போனேன்னா சிங்கிள் ஃபேஸ் கனெக்ஷன், ஒரே ஒரு ஃபேன், ஒரு பல்பு இருந்தால் ஜாஸ்தி. கேமரா அறையில் போய் ஜனங்கள் ஜாஸ்தி புழக்கம் இல்லாத இடத்துல போய் லைட்டை போட்டு வச்சுருப்பாளோ. அந்த காலத்தில் ஏதோ ஒரு அகல் விளக்கு எடுத்துன்னு போனோம். இந்த காலத்தில் ஏதோ டார்ச் அடிச்சுன்னு போகலாம். அந்த அகல் விளக்கு எடுத்துன்னு போனால் அகலுடைய வெளிச்சத்தில் எந்த வஸ்து எங்கே இருக்குதுன்னு தெரியும். அந்த கேமரா அறையில் உள்ளே போன உடனே தெரியும். ஆனால் இவ்வளோ வஸ்துவையும் காட்டி கொடுக்கக்கூடாது அகல் விளக்கு. அந்த அகல் வழக்கு எங்கே இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு இன்னொரு அகல் வழக்கு தேவையில்லை. அது தன்னையே பிரகாசப்படுத்திட்டு மீதி வஸ்துக்களையும் பிரகாசப்படுத்துறதோனோ. ஒரு சாதாரணமாக ஒரு 5 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய மண் அகல், இது பிற வஸ்துக்களையும் பிரகாசப்படுத்திட்டு தன்னையும் பிரகாசப்படுத்தும்னு சொன்னால் பரபிரம்மம் அப்படியே இப்படி இருக்கக்கூடாது. அது வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களையும் பிரகாசப்படுத்துறது, தானும் ஸ்வயமாக பிரகாசிக்கிறது. அதனால்தான் அதுக்கு ஸ்வயம் பிரகாசம் அப்படின்னு பேர். அந்த பரபிரம்மத்துக்கு அப்படி ஸ்வயம். இதை லலிதாசஸ் நாமத்தில் ஒரு நாமா சொல்லுது, அப்ரமேயா ஸ்வப்ரகாஷா மனோவாச்சா மகோச்சரா. ஸ்வப்ரகாஷா ஸ்வயமாக பிரகாசிக்கக்கூடியவள் அம்பாள். அதனால்தான் ஸ்வப்பிரகாஷான்னு லலிதாசஸ் நாமத்தில் ஒரு நாமா இருக்கு. அந்த ஸ்வயம் பிரகாசமாக இருக்கக்கூடிய அந்த பரபிரம்மத்தை தான் அது எல்லாத்துக்கும் வெளிச்சம் கொடுக்கறது, சூரியனுக்கும் வெளிச்சம் கொடுக்கக்கூடியது அதுதான். அதனால்தான் தினாதிபதயே நமஹ. முதல்ல பார்க்கறது வெறும் சூரியனுக்கு நமஸ்காரம் தோணும். அப்புறம் பார்த்தா அந்த சூரிய மண்டல மத்தியவர்த்தியாக இருக்கக்கூடிய அந்தரியாமியான இருக்கக்கூடிய பகவானை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அப்புறம் அதையும் தாண்டி போனால் அந்த பகவத் ஸ்வரூபத்துக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடிய ஸ்வயம் பிரகாசமாக இருக்கக்கூடிய பரபிரம்மம், ஒரே ஜோதிர்மயமாக இருக்கக்கூடிய பரபிரம்மம். அதனால்தான் பரஞ்சோதிகி. இதை பரஞ்சோதிங்கிற பேரும் அம்பாளுடைய நாமாக்களில் ஒரு நாமாவாக வருது. அப்படி புஷ்டா புராதனா பூர்ணா இப்படியெல்லாம் வரக்கூடிய சமயத்தில் பரஞ்சோதி பரந்தாம பரமானு பராத்பரா அப்படின்னு லலிதாசஸ் நாமத்தில் நாமாக்கள்லாம் வருது. அந்த பரஞ்சோதிஷாக இருக்கிறது தான் தினாதிபதயே நமஹ. ஜயாய ஜயபத்ராய ஹரியஸ்வாய நமோ நமஹ. ஜயதீதி ஜயஹா அப்படிங்கிற சமாசத்தால் எது ஜெயிக்கும்படியாக செய்யுமோ அதான் ஜெயம். உலகத்தில் எல்லா விஷயத்தையும் ஜெயிக்கும்படியாக ஒரு சூரியன் உதயமான உடனே ஒரு வெளிச்சம் வந்து பல காரியங்கள் கவனிக்க முடியறதோனோ. அதனால சூரியனுக்கு ஜெயன்னு ஒரு பேர். உள்ள அந்தரியாமியாக இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை அவனும் அவதாரங்கள்லாம் பண்ணி விரோதிகளையெல்லாம் ஜெயிச்சிருக்க, அதனால அவனுக்கும் ஜெயங்கிற வார்த்தை பொருந்தும். அப்புறம்
சூக்மத்தையும் தாண்டி காரணத்துக்கு போகிறது ரொம்ப அற்புதமாக அதுக்கு வியாக்கியானம் பண்ணிருக்கா சேது சாஸ்திரம். ஜெயந்தி அனேன சம்சாரம் வித்வாம்சா இது ஜெயா. எதனால் சம்சார பந்தத்தை வித்வான்களெல்லாம் சாதகர்களெல்லாம் ஜெயிப்பாளோ அப்படி ஜெயிப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய பிரம்ம வித்யா அப்படின்னு அர்த்தம். ஜெயங்கிற சப்தத்துக்கு பிரம்ம வித்யா அப்படின்னு அர்த்தம். சம்சார பந்தத்தை ஜெயிக்கிறதுக்கு பிரம்ம வித்யா தான். அது இருக்கிறதுலையே அதை விட இனிமே சூக்ஷ்மமான வித்யா, அதை விட வசத்தியான வித்யா கிடையாது. அதனால தான் சாதாரணமாக லௌகிகமாக ஏதாவது ஒரு வித்தியை ஒருத்தன் பயிலணும்னு சொன்னால் அதுக்கு என்ன படிச்சுட்டா போச்சு, அது என்ன பிரம்ம வித்யா அப்படின்னு கேட்கலாம். பிரம்மம்னா என்னென்னு தெரியாதவன்னா அது என்ன பிரம்ம வித்யா அப்படின்னு கேட்கலாம். நடைமுறையில் வந்துருத்தோனோ பிரம்ம வித்யா தான் ரொம்ப ரொம்ப இருக்கிறதே ரொம்ப சூக்ஷ்மமான வித்யை. அந்த பிரம்ம வித்யா பிரம்ம வித்யா ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய பரபிரம்மத்தை ஜயாய, அடுத்த வார்த்தை ஜயபத்ராய. இந்த ஜெயாய ஜெயபத்ராயன்னு சொல்கிற போது சூக்ம ரீதியாக அர்த்தம் பண்ணுற போது பகவான் நாராயணனுக்கு ரெண்டு பார்ஷதர்கள் ஜெயன் விஜயன்னு ரெண்டு பேர் இருக்காளோனோ, ஜெயாயன்னு சொல்கிற போது ஜெயனை குறிக்கும், ஜெயபத்ராயன்னு சொல்கிற போது விஜயனை குறிக்கும். அப்படி அர்த்தம் பண்ணிருக்காள் சேது சாஸ்திரி. ஜயாய ஜெயபத்ராய ஸ்தூலமான ரூபத்தில் பார்க்கும் போது ஜெயத்தையும் பத்ரங்கிற மங்களத்தையும் கொடுக்கக்கூடிய சூரியன் அப்படின்னு அர்த்தம். பத்ரம்னா மங்களம்னு அர்த்தம். பழைய காலத்தில் என்ன பண்ணுவா, நமஸ்காரம் பண்ணா குழந்தைகள் வெளியில் கிளம்புறதுக்கு முன்னாடி பத்ரமாக பேட்டுவா அப்படின்னு ஒரு ஆசீர்வச்சனை சொல்லி அனுப்புவா, மங்களமாக பேட்டுவா. இப்போ அதெல்லாம் மறைஞ்சு பேட்டு ரொம்ப பேருக்கு இப்போ இப்படி ஒரு சம்பிரதாயம் இருந்திருக்குன்னே தெரியல. ஏதோ ஹாய் ஊய் என்னமோ சொல்கிறா. நம்மால் முடிஞ்சா சின்னவாடோ பெரியவாடோ யார் வெளியில் கிளம்பினாலும் வெளியில் கிளம்புறவாளுக்காக கிரகத்தில் இருக்கிறவா சொன்னாலும் சரி, வெளியில் கிளம்பி போகிறவா இப்போ சில பேர் தனியாக இருக்கான், அவன் தானே பூட்டின்னு தானே போக வேண்டியிருக்கு, அவன் வெளியில் கிளம்புறவனும் சொல்லணும். இதை அக்ரத புஷ்டதஸ்தெய்வ பார்ஸ்வதஸ்த மகாபலவும் ஆகர்ண பூர்ண தன்வானு ரக்ஷேதாம் ராமலக்ஷ்மணவு சன்னத்த கவச்சை கட்கி சாபமான தரோஜுவா கச்சன்மமாகதோ நித்யம் ராமப்பாது சலக்ஷ்மணா. இதை முழுக்க இந்த ரெண்டு ஸ்லோகத்தையும் சொல்ல முடியல தெரியலேனா, ராமப்பாது சுலக்ஷ்மணா கால் ஸ்லோகமாக அது சுலபத்தில் சொல்லாமல் லக்ஷ்மணோடு இருந்து ராமன் ரட்சிக்கட்டும் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா வெளியில் போனால் எந்த சமயத்தில் யாருக்கு என்ன ஆபத்து வரும் தெரியல, பகவான் தான் லக்ஷ்மணோடு சேர்ந்து பகவானும் பாகவதத்தமும் சேர்ந்திருந்து ரட்சிக்கணும். அதனால் பகவானுடைய அனுகிரகத்தால் பத்திரமாக இருக்கக்கூடிய மங்களங்கள் எல்லாம் ஏற்படணும் உலகத்தில். சூரியனை உபாசித்தா ஜெயத்தையும் பத்திரத்தையும் கொடுக்கறதுனால அவருக்கு ஜெயபத்ரன்னு பேர், ஜெயத்தையும் பத்திரத்தையும் கொடுக்கக்கூடியவர். இதுவே சூக்ம ரீதியாக அர்த்தம் பண்ணுற போது ஜெயனுடைய கவுண்டர் பார்ட்டாக விஜயன்னு ஒரு ஒரு காவலர் இருந்திருக்காருன்னு, வாயு காவலர் இருந்திருக்காருன்னு வைகுண்டத்தில், அந்த விஜயனை குறிக்கும் ஜெயாய ஜெயபத்ராய. காரணமாக பார்க்குற பொழுது இந்த சூக்மத்தையும் தாண்டி பார்க்குற போது இந்திரியங்களையெல்லாம் ஜெயிச்சால்தான் பரமபத்ரமாக இருக்கக்கூடிய பரமமங்கலமாக இருக்கக்கூடிய ஆத்மஸ்வரூபத்தை தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்திரியங்கள் எல்லாத்தையும் உள்நோக்கி திருப்பணும். இந்திரியங்கள் வெளியில் இருக்கிற மட்டும் இந்த ஆத்மஸ்வரூபத்தை தெரிஞ்சிக்க முடியல. அதனால் தானி சர்வாணி சம்யம்ய யுக்த ஆசீத மத்பரஹா வசேகி எஸ்யேந்திரியாணி தஸ்ய பிரக்யா பிரதிஷ்டிதான் கீதை. அது பகவான் ஸ்தித பிரஜலட்சணம் சொல்கிற போது சொன்னேன், இந்திரியங்கள் எல்லாத்தையும் அடக்கு. எப்படி அடக்கிறது? அடுத்த கேள்வி அர்ஜுனனுக்கு, எங்கிட்ட ஈடுபடுத்தி இந்திரியத்தை யுக்த ஆசீத மத்பராக, எவனுக்கு இந்திரியங்கள் எல்லாம் வசமாக இருக்கோ, வசேகி எஸ்யேந்திரியாணி, அவன்தான் ஸ்தித பிரஜன் தஸ்ய பிரக்யா பிரதிஷ்டிதா. பகவான் வாக்கால் ரொம்ப தீர்மானமாக ரெண்டாவது அத்தியாயம் கடைசியில் சொல்கிற கீதையில சொல்கிற. அதனால் இந்திரியங்களை ஜெயிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிரமம். அந்த இந்திரியங்களை ஜெயிச்சுட்டா ஏற்படக்கூடியது பரமபத்ரம் பரமமங்கலம். மங்களானாஞ்ச மங்களம் அப்படின்னு விஷ்ணு சஸ்நாமத்தில் ஆரம்பத்தில் சொன்னாலும் இதைதான் காளிதாசன் ரகுவம்சத்தில் சொல்கிற போது ஜெகத் பிரதம மங்களம், உலகத்துக்கு முதல் மங்களமாக முதன்மையான மங்களமாக இருக்கக்கூடியது முதல் தரமான மங்களம் பகவத் ஸ்வரூபத்தை தெரிஞ்சுக்கிறதான்.
மங்களானான்ச மங்களம் எதுன்னு கேட்டார். அதுக்கு தான் சஹஸ்ரநாமத்தை உபதேசம் பண்ணார் பீஷ்மர். அந்த மங்களங்களுக்கெல்லாம் மங்களமாக இருக்கக்கூடிய மங்களத்தை, பரமமங்களத்தை, ஜெயத்தை, இந்திரியங்களுக்கெல்லாம் ஜெயிச்சதுனால்தான் அந்த பத்திரத்தை அந்த மங்களத்தை அடையணும். அப்பேற்பட்ட மங்களமாக, இந்திரியங்களை ஜெயிச்சு அடைய வேண்டிய மங்களமாக இருக்கக்கூடிய பரபிரம்மத்தை குறித்து ஜயாய ஜெயபத்ராய ஹரியஸ்வாய நமோ நமஹா ஹரியஸ்வகா அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் வேர்ட். பச்சை வர்ணத்தில் குதிரைகளை உடைய சூரியனுக்கு நமஸ்காரம்னு அர்த்தம். அது என்ன பச்சை வர்ணத்து குதிரை? அதாவது ஏழு குதிரைகள் சூரியனுடைய தேரை இழுக்கிற மாதிரி சாஸ்திரங்கள்லாம் சொல்கிறது. இது கொஞ்சம் ஃப்ரம் ஸ்பிரிச்சுவாலிட்டி டு சயின்ஸ் ரொம்ப ரசமாக பார்ப்போம். சூரிய வெளிச்சம் இருக்க ஒரு பேசிக் ரே ஆஃப் லைட், வாட் ஹேப்பன்ஸ் அந்த ரே ஆஃப் லைட் வென் இட் பாசஸ் த்ரூ எ ப்ரிசம், எ ப்ராசஸ் கால் ரிஃப்ராக்ஷன் டேக்ஸ் பிளேஸ், ஹை ஸ்கூல் சயின்ஸ். ரிஃப்ராக்ஷனில் ஏழு ப்ரைமரி கலர்ஸாக அந்த ஒயிட் லைட் ஆனது ஸ்பிளிட் ஆகுது. வயலட், இண்டிகோ, ப்ளூ, கிரீன், எல்லோ, ஆரஞ்சு, ரெட், அதை முதலக்ஷரங்கள்லாம் சேர்த்து ஒரு அக்ரானிமா விப்ஜிஆர் அப்படின்னு சொல்லுவான். ஒன்று தான் ஏழாக பிரிஞ்சிருக்கு. இன்னைக்கு அந்த காலத்துலலாம் ஒரு 30-40 வருஷம் முன்னாடி பெயிண்ட் கம்பெனினா ஷேட் கார்டுன்னு ஒன்று போடுவான். இந்த ஒரு அது எத்தனையோ நூற்றுக்கணக்கான ஷேட்ஸ், கிரீன் சொன்னால் அது ஒரு 50-60 கிரீன் இருக்கும், ப்ளூவில் ஒரு 70-80 ப்ளூ இருக்கும், இந்த மாதிரி நிறைய இருக்கும். இப்போ எல்லாம் கம்ப்யூட்டரில் சிமுலேட் பண்ணி காட்டி விட்றான். இந்த கலரை நீங்கள் அடித்தா உங்கள் ரூம் இப்படி இருக்கும் அப்படின்னு சிமுலேட் பண்ணி காட்டி விட்றான். அந்த மாதிரி பல ஷேட்ஸ் வருது, ஆயிரக்கணக்கான வர்ணங்கள். இத்தனை வர்ணங்களும் அம்பாளுடைய ஸ்வரூபம்னு லலிதா சஹஸ்ரநாமம் சொல்கிறது. சகஸ்ரதலத்தில் போய் இருக்கக்கூடிய அம்பாள் தியானம் பண்ணுற போது சகஸ்ரதல பத்மஸ்தா சர்வவர்ணோபசோபிதா சர்வாயுததரா சுக்லசம்ஸ்திதா சர்வதோமுகி அப்படின்னு அம்பாளுடைய நாமாக்கல்ல சர்வவர்ணோபசோபிதா, எல்லா வர்ணங்களும் அம்பாளுக்கு சோபையை கொடுக்கக்கூடியதாக அம்பாள்கிட்ட போய் ஆசிரியிச்சிருக்கு சர்வ வர்ணங்களும். இந்த ஏழு வர்ணங்களுடைய பர்மிட்டேஷன் காம்பினேஷனில் தான் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மல்டிப்ளிசிட்டி ஆஃப் கலர்ஸ். அவ்வளவுக்கு மூல காரணம் இந்த ஏழு ப்ரைமரி கலர்ஸ் தான். இதில் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக என்ன இருக்குன்னாக்க, இந்த கலர்லாம் கண்ணால் அனுபவிக்கக்கூடியதாக இருக்குது, நேத்திர கோச்சரமாக இருக்குது, ஸ்ரோத்திர கோச்சரமாக சப்தங்கள் இருக்குது. அந்த சப்தங்கள் சங்கீதத்தில் இருக்கக்கூடிய 72 மேளகர்த்தா ராகங்கள் 36-36 ரெண்டாக பிரித்தா சுத்த மத்தியமம்னு ஒரு 36, பிரதிமத்தியமம் 36, அப்புறம் இன்னொரு கிளாஸிஃபிகேஷன் ஜனக ராகங்கள், ஜன்ய ராகங்கள்னு. இத்தனை ராகங்கள் இவ்வளவுக்கும் ஆரோகணம் அவரோகணம், அந்த ஸ்வரங்களில் இருக்கக்கூடிய வித்தியாசத்தால் தான் ராகத்துடைய ஸ்வரூபத்தை, எந்தெந்த ஸ்வரங்கள் ஆரோகண கிரமத்தில் இருந்தாலோ இல்லாமல் போனாலோ, அவரோ கிரமத்தில் எந்த கிரமத்தில் இருந்தாலோ, இந்த ஸ்வரங்கள் இல்லாமல் போனாலோ, இந்தந்த ராகங்கள்னு சுரூபத்தை தீர்மானம் பண்ணான். இவ்வளவுக்கும் காரணம் என்னன்னாக்க, 72 மேளகர்த்தா ராகங்களையும் டிஃபைன் பண்ணி அதுக்கு கான்டோர்ஸ் என்னங்கிறத டிஃபைன் பண்ணக்கூடியது இந்த ஏழு ஸ்வரங்கள் தான். அதனால சோபில்லு சப்தஸ்வரன்னு பாடினார் தியாகராஜ சுவாமிகள். அதே மாதிரி அந்த சித்தரஞ்சனி கீர்த்தனையில் பாடக்கூடிய சமயத்தில் பரமேஸ்வனுடைய அஞ்சு முகங்கள்லேருந்து சத்யோஜாதம் ஈசானம் தத்புருஷம் வாமதேவம் அகோரம், இந்த அஞ்சு முகங்கள்லேருந்து பரமேஸ்வனுடைய அஞ்சு முகங்கள்லேருந்து ஏழு ஸ்வரங்கள் வந்ததே சத்யோஜாதீபஞ்சவக்த்ரஜ சரிகமபதனி வர சப்தஸ்வர வித்யாலோலம் விதலித காலம் விமல ஹய தியாகராஜபாலம் நாதனும் அனிஷம் சங்கரோ நமாமி மே மனசா சிரசா நாதனும் அனிஷம். ஏழு ஸ்வரங்கள் அதுதான் இத்தனை ராகங்களுக்கு மூல காரணமாக இருக்கு. அதனால ஏழுங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கு. காதால் கேட்கக்கூடிய சப்தங்கள்லையும் ஏழு ஸ்வரங்கள், கண்ணால் பார்க்கக்கூடிய வர்ணங்கள்லையும் ஏழு ப்ரைமரி கலர்ஸ். இந்த ஏழு வர்ணங்களில் ஒவ்வொரு வர்ணமாக ஒவ்வொரு குதிரை இருக்குது, சூரியனுடைய குதிரை இருக்குது.
அதில் பச்சை குதிரையை உடையவன் தான் ஹரியஸ்வன் பேர். ஏன் பச்சை குதிரைன்னு சொல்லுவார்? அதாவது நீங்கள் இந்த வித்யாரை பார்த்தீங்கன்னா வயலட் இண்டிகோ ப்ளூ அப்படின்னு மூணு வர்ணங்கள் ஒரு பக்கம், க்ரீன் நடுவில் இருக்குது, எல்லோ ஆரஞ்சு ரெட்னு மூணு அந்த பக்கம், இந்த பக்கம் மூணு அந்த பக்கம் மூணு, நடுவில் எக்ஸாக்ட் சென்டரில் இந்த க்ரீன் இருக்குது. அதனால் நடுவில் இருக்கக்கூடிய பச்சையை சொல்லிவிட்டா இந்த பக்கம் இருக்கக்கூடிய மூணு அந்த பக்கம் இருக்கக்கூடிய மூணு இதையும் சேர்த்து சொன்னதாகும்னு ஹரியஸ்வயனமோ நமஹ, பச்சை குதிரையோடு இருக்கக்கூடிய சூரியனுக்கு நமஸ்காரம்னு சொல்லியிருக்கு. இது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட். தெரியவா இதை பற்றி நிறைய சொல்லியிருக்கா தெய்வத்தின் குரலில். அது ஒரு சம்மதியாக ஒரு ரெண்டு நிமிஷத்தை இண்டிகேட் பண்ணிட்டு மேலே வந்துடுறேன். ஏன்னா பாதியில் விடப்படாது, இந்த மாதிரி ரசமான விஷயங்களை எல்லாம் பாதியில் விடப்படாது. நாம் வயலட்னு சொன்னால் வயலட் கலர் அந்த ஊதாவை மாத்திரம் ரிஃப்ளெக்ட் பண்ணி மீதி ஆறு கலரையும் அப்சார்வ் பண்ணக்கூடிய அந்த ஒரு வர்ணத்தை தான் வயலட்னு சொல்கிறோம். ஒயிட் பிளாக் இது ரெண்டையும் ஸ்ட்ரிக்ட்லி ஸ்பீக்கிங் கலர்னு சொல்லப்படாது. ஏன்னா கலர்னு சொன்னால் இட் மஸ்ட் ஹேவ் டூ ப்ராப்பர்ட்டிஸ், ப்ராப்பர்ட்டி ஆஃப் அப்சார்ப்ஷன் அண்ட் ப்ராப்பர்ட்டி ஆஃப் ரிஃப்ளெக்ஷன். ஒயிட் என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் ரிஃப்ளெக்ட் பண்ணி கொடுத்து எதையும் அப்சார்வ் பண்ணிக்கல. பிளாக் ஆனது எல்லாத்தையும் அப்சார்வ் பண்ணி கொடுத்து எதையுமே ரிஃப்ளெக்ட் பண்ணலை. அதனால் ஸ்திரீகள் கூட என்ன பண்ணுவா, இப்படி வெள்ளையும் கருப்பும் அந்த காலத்தில் சொல்கிறேன், எங்கள் அம்மா காலத்தில் ஒரு ரெண்டு தலைமுறை முன்னாடி கொஞ்சம் வயசாகிடுச்சுன்னா இந்த கலர் ஜாக்கெட்லாம் போட்டுக்க மாட்டேன், எனக்கு எந்த ரெண்டு வெள்ளை ஜாக்கெட் இருந்தால் போகிறோம், எந்த புடவைக்கு வேணால் அதை யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைகள்னால் கலர் கலராக போட்டுக்கிட்டோம். அப்போ கலர் வேறு, வெள்ளை வேறு, வெள்ளை கலர் இல்லைங்கிறது நடைமுறையில் சாதாரணமாக குடும்பஸ்திரிகள் பேசக்கூடிய பேச்சிலேயே தெரிய வந்ததுன்னு. அதனால தான் இந்த சுத்த பிரம்மம் இந்த வர்ணங்கள் பல ஏழு வர்ணங்களாக பிரிஞ்சு இருக்கிறது தான் உலகத்தில் பார்க்கக்கூடிய பலவிதமான ரூபங்கள். இது ஒரு பிரிசம் மூலமாக ரிஃப்ராக்ட் ஆகி வரும்போது தான் வருது. அந்த பிரிசம் மூணு பாகங்கள் மூணு சைட்ஸ் இருக்கணும். அதுதான் சத்துவம் ரஜஸு தமஸுன்னு சொல்லக்கூடிய மூணு குணங்களுடைய சேர்க்கையால் ஏற்பட்ட மாயைங்கிற பிரிசும். பிரிசுமா மாத்திரம் இல்லை, அது பிரிசுனா கூட இருக்குது, நம்மளை கைதுபடுத்தக்கூடிய ஜெயிலாக கூட இருக்குது. இந்த மாயை மூலமாக ரிஃப்ராக்ட் ஆகி வரும்போது தான் இந்த உலகத்தில் நானா ரூபா பவந்தி அப்படின்னு வேதம் சொல்லுது. பலவிதமான ரூபங்கள்லாம் அப்போ தான் தெரியறது, அது மட்டும் தெரியலை. அது மட்டும் ஒரே ஒரு பிரம்மம் தான். மாயைங்கிற சம்மந்தம் வந்தால் தான் இந்த பன்மை அப்படிங்கிறதே, ப்ளூராலிட்டிங்கிறதே, மல்டிபிளிசிட்டி ஆஃப் நேம் அண்ட் ஃபார்ம்ங்கிறது மாயை வந்தால் தான் இது வருது. அது மட்டும் ஒரே பிரம்மம் தான் இருக்குது. அந்த ஒரு பிரம்மத்தை நாம் எப்படி சொல்கிறோம், ஒரே கருப்பாக நீலமேக சாமணனா ஒரு நாராயணா சொல்கிறோம், இல்லை விடபடேன்னு பஸ்மோத்ஜூரித விக்கிரகாய நமஹ, கேசத்துலேருந்து பாரம்பரியந்தும் ஒரே பஸ்மாவை பூசிந்து விடபடேன்னு இருக்கக்கூடிய பரமேஸ்வரனாக சொல்கிறோம். அதனால் சுத்த பிரம்மமானது மாயா சம்பந்தம் ஏற்பட்டால் தான் ஏழா பிரியறது. இப்போ நம்ம சுத்த பிரம்மம் தானே காரண நிலையில ஆதித்தால் உபாசியமான தெய்வம்னு நான் பார்த்துட்டு இருக்கோமோனோ, அதனால இன்சிடென்ட்லாம் இதையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு சொன்னேன். இதெல்லாம் பெரியவா போட்ட பிச்சை தான். அதில் இன்னொரு விஷயம், இந்த ப்ராசஸ்லேயே ரிஃப்ராக்ஷன் சொல்கிற பொழுது ஃப்ராக்ஷன்கிற பின்னம் ஒன்று வந்துடுச்சு. ஃப்ராக்ஷன் மீன்ஸ் இட் இஸ் நாட் ஹோல், அது பூர்ணமாக இல்லை, பூர்ணத்தில் ஒரு சின்ன ஒரு அம்சம் தானே ஃப்ராக்ஷன். அந்த மாதிரி உலகத்தை நாம் பார்க்கக்கூடிய ரூபங்கள், உலகத்தில் அனுபவிக்கக்கூடிய சுகங்கள் எல்லாமே பின்னமாக இருக்க ஒரு ஃப்ராக்ஷனாக இருக்கிறதுனால யூ ஆர் நாட் கம்ப்ளீட்லி சாட்டிஸ்ஃபைட். நீங்கள் என்ன சாப்பிட்டாலும், எத்தனை வஸ்திரங்கள் உடுத்திருந்தாலும், எத்தனை நகை உடுத்திருந்தாலும், எத்தனை ஊருக்கு போய் எத்தனை இடங்களை பார்த்தாலும் அந்த சமயத்தில் ஏதோ திருப்தி இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அது கம்ப்ளீட்டாக திருப்தியை கொடுக்கல, வேறு ஏதாவது இன்னும் ஏதாவது செய்யணும், ஏதாவது பார்க்கணும்னு ஏன் தோணுதுன்னா யூ ஹவ் நாட் ரியலைஸ் தி ஹோல், யூ ஹவ் ரியலைஸ் ஒன்லி அ ஃப்ராக்ஷன். அதனால தான் இந்த அதிருப்தி வருது. ஹோலாக இருக்கக்கூடிய பிரம்மத்தை ஒருத்தன் தெரிஞ்சு விட்டான்னாக்க அவனுக்கு அப்புறம் செய்ய வேண்டியது ஒன்றும் இல்லை, தெரிஞ்சிக்க வேண்டியது ஒன்றும் இல்லை, பார்க்க வேண்டியது ஒன்றும் இல்லை. எதை தெரிஞ்சு விட்டா, எதை எம் லப்துவாச்ச அபரம் லாபம் மன்யதே நாதிகம் ததா, ஆத்மாவுக்கு என்னடா லட்சணம்னா எதை அடைஞ்சா மறுபடியும் வேற ஒன்று அடையணுங்கிற எண்ணமே வராதோ அதுதான் ஆத்மா. வேற ஒரு விஷயத்தை மனசால் கூட நினைக்கணும்னு தோணலை, அவன் தான் ஆத்மாவை தெரிஞ்சின்றவன், ஆத்ம ஞானின்னு அர்த்தம். அதனால இந்த ஏழு வர்ணங்களும் ஏழு குதிரைகளாக சொல்லியிருக்கா சூரியனுக்கு. அதில் நடுவில் இருக்கக்கூடியது நாலாவதாக இருக்கக்கூடிய பச்சை வர்ணம், அது
பச்சை வண்ணத்து குதிரையை உடையவன் ஹரியஸ்வன்னு பேர். இது ஸ்தூலமாக சூரியனை குறிக்கிற போது சூரியனுக்கு அந்தரியாமியாக இருக்கக்கூடிய நாராயணனை சூக்ம ரீதியாக ரெஃபர் பண்ணுறது அது எப்படி வரும்னாக்க, ஹரிஹி கபிஹி அஸ்வகா வாகனம் யசதகா ஹரியஸ்வகா. நேற்று கதையில் பார்த்தோம் போனோம், அந்த நாராயணன் ராமனை அவதாரம் பண்ணி வந்த பொழுது இந்திரன் இன்னி கதை ஆரம்பத்தில் தானே சாரதியும் தேரையும் அனுப்பிச்சார். அது மட்டும் ஆஞ்சநேயனுடைய தோளில் ஏறி யுத்தம் பண்ணதுக்கு போனாரோனோ. அப்போ ஹரின்னு சொன்னால் பல அர்த்தங்கள். ஹரினா நாராயணன்னு ஒரு அர்த்தம், ஹரினா இந்திரன்னு ஒரு அர்த்தம், ஹரினா சிம்மம்னு ஒரு அர்த்தம், ஹரினா வானரம்னு ஒரு அர்த்தம். வானர சிரேஷ்டனாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயனே அஸ்வகானா குதிரை. குதிரைங்கிறது இங்கே வந்து இட் இஸ் அ சிம்பிள் ஃபார் அ வெஹிக்கிள், தூக்கிட்டு போகக்கூடிய வாகனத்துக்கு ஒரு பிரதிநிதியாக இருக்குது இந்த ஹரி அஸ்வகாங்கிற பதம். அதனால் வானரமாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயனே ராமாவதார காலத்தில் எந்த பகவானுக்கு வாகனமாக இருந்தாரோ அந்த ராமன் நாராயணனுடைய அவதாரமாக தோன்ற அந்த பிரபுவுக்கு நமஸ்காரம் அப்படின்னு ராமனுக்கு உபதேசம் பண்ணுறார் இந்த ஸ்தோத்திரத்தை, இந்த மந்திரத்தை அகஸ்தியாச்சாரியார். அதனால் ராமனுக்கே நமஸ்காரம்னு சொன்னாக்கா அது கொஞ்சம் பொருத்தமாக இருக்கமோ இருக்காதோ, நாராயணுக்கு நமஸ்காரங்கிறதுக்காக தான் அப்படி ஹரியஸ்வாய நமோ நமஹா. இதுவே காரண ரீதியாக அர்த்தம் பண்ணுற போது ஹரந்தி இது ஹரயா, ஹரிங்கிற பதத்துக்கு எது திருடுமோ அதுக்கு ஹரின்னு பேர். எது திருடுறது? கீதையில் பகவான் சொன்னார், இந்திரியாணி பிரமாதீனி ஹரந்தி பிரசபம் மனஹா. இந்திரியங்கள் ரொம்ப பொல்லாதுரா, எத்தனை பிரயத்னம் பண்ணாலும் வித்வானாக இருந்தால் கூட மனசை அப்படியே திருடிவிடுறது இந்த இந்திரியங்கள். யததோஹ்யபி கௌந்தேயா புருஷஸ்ய விபஸ்சிதா இந்திரியாணி பிரமாதீனி ஹரந்தி பிரசபம் மனஹ தானி சர்வாணி சம்யம்ய யுக்தாசீத மத்பரஹ வசேகி யஸ்யேந்திரியாணி சஸ்ய பிரஜா பிரதிஷ்டிதா. இந்திரியங்கள்லாம் ரொம்ப பொல்லாது, எப்பேற்பட்ட வித்வானாக இருந்தாலும் மனசை கவர்ந்துடும், அந்த இந்திரியங்களை அடக்கி எங்கிட்ட ஈடுபடுத்து அப்படின்னு சுவாமி கீதையில் ரெண்டாவது அத்தியாயத்தில் சொல்கிறார். அதனால் ஹரிங்கிற பதத்துக்கு இந்திரியம்னு இங்கே அர்த்தம் பண்ணிட்டு, அந்த இந்திரியங்கள் வெளியில் போகிற முட்டும், இந்திரியங்கள் வெளியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய பிரவிற்த்தியோடு இருக்கிற முட்டும் நீ பகவானை தெரிஞ்சுக்க முடியாது. வெளியில் இருக்கக்கூடிய இந்திரியங்களை எவன் ஒருத்தன் உள்ள திருப்பறானோ, இந்த உள்ள திருப்பக்கூடிய ஒரு ப்ராசஸ் இருக்கே, அதை யோக சாஸ்திரங்கள் என்ன பண்ணிருக்கா, யம நியம ஆசன பிராணாயாம பிரத்யாகார தாரணா தியான சமாதின்னு எட்டு விதமான யோகத்தை பதஞ்சலி மகர்ஷி சொன்னார். அந்த பிரத்யாகாரம்னு சொல்கிற போது ஆகாரம்னு சொன்னால் ஆஹ்ரியத்தை இது ஆகாரகா, ஆகாரம்னா ஏதோ சாதம் பொங்கல் உப்மா இது ஆகாரம்னு அர்த்தம் இல்லை. சாப்பிடக்கூடிய பதார்த்தம் எதுவாக இருந்தாலும் எது உள்ள கிரகிக்கிறோமோ ஆஹ்ரியத்தை இது ஆகாரகா, அது வந்து சாப்பிடக்கூடிய பதார்த்தமாக மாத்திரம் இருக்கணும்னு இல்லை, அது நாக்குக்கு வயத்துக்கும் வாய்க்கும் ஆகாரம், கண்ணுக்கு ஆகாரம் ரூபம், ரூபத்தை கண் பார்க்கறது, மூக்குக்கு ஆகாரம் வாசனை, நல்மணமாக இருந்தாலும் சரி துர்கந்தமாக இருந்தாலும் மூக்கு வழியாக உள்ள அதை உணர்றோம், காதுக்கு ஆகாரம் சப்தம். அதனால் ஆகார சுத்தௌ சத்வ சுத்திகி அப்படின்னு சனத்குமாரர் நாரதருக்கு உபதேசம் பண்ணக்கூடிய ஒரு மந்திரமாக சாந்தோக்கிய உபநிஷத்தில் வருது. அதுக்கு நம்ம பகவத் பாதால் தான் இப்படி அர்த்தம் பண்ணிருக்க, ஆகாரம் சுத்தமாக இருந்தால் தான் மனசு சுத்தமாக இருக்கும். ஆகாரம்னா இலையில பொண்ணு சாப்பிடக்கூடிய சாப்பாடு மாத்திரம் அர்த்தம் இல்லை, சாப்பாடு சுத்தமாக இருக்குது, ரொம்ப சாத்விகமாக இருக்குது, ஆனால் கண்ணால் கண்ட காட்சிகளை பார்த்துண்டு, காதால் கண்ட விஷயங்களை கேட்டுண்டு, நீ மனசால் நினைக்கக்கூடாத எண்ணங்களை எல்லாம் நினைச்சுட்டே இருந்தா உனக்கு என்னமா மனசு சுத்தமாகும்? எல்லா இந்திரியங்களாலையும் சுத்தமாக இருந்தால்தான் இந்த மனசு சுத்தமாகும். இந்திரியங்கள் மனசால் கண்ட்ரோல் செய்யப்படுகின்றது, மனசு தான் உள்ள இன்னர் கண்ட்ரோலர். அதனால தான் அந்தக்கரணம்னு சாஸ்திரங்களில் அந்தக்கரணம்னு நாளாக பிரிச்சிருக்கா. இப்போ நான் அதெல்லாம் பிரவேசம் இல்லை இழுத்துன்னு போயிடும், பெரிய சப்ஜெக்ட் அது. அதாவது மனசு புத்தி சித்தம் அகங்காரம்னு நாலு, அது சும்மா அப்படியே அலபாஞ்சின்னு இருக்கிறது மனசு அப்படின்னு பேர். ஒரே வஸ்து தான், ஆனால் ஃபங்க்ஷனல் டிஃபரன்சியேஷன். நீ ஒரு விஷயத்தை லாஜிக்கலாக அனலைஸ் பண்ணி சீர் தூக்கி பார்த்து இதை செய்யணுமா செய்ய வேண்டாமா எது சரி எது சரியில்லைன்னு விசாரம் பண்ணி ஒரு முடிவுக்கு வரக்கூடிய சமயத்தில் அதுக்கு புத்தின்னு பேர். அதுவே
நான் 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 இந்த சரீரத்தோட ஐடென்டிஃபை பண்ணிட்டு மனசோட புத்தியோட ஐடென்டிஃபை பண்ணிட்டு ஒரேடியாக விஸ்வரூபம் எடுத்து ஆடுற போது அகங்காரம்னு பேர். பகவான் தியானம் பண்ணுறதுக்கு சாந்தமாக சித்தமாக இருக்கக்கூடிய சமயத்தில் சித்தம்னு பேர். இந்த மனசு இந்திரியங்கள் எல்லாத்தையும் தூண்டி விடுறது. உள்ள இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மெக்கானிசம் வெளியில இந்த செகண்ட் ஹேண்ட் மினிட் ஹேண்ட் அவர் ஹேண்ட் எல்லாம் கடிகாரத்தில் ஓடும்படியா உள்ள இருக்கக்கூடிய மெக்கானிசம் ஒன்று தூண்டி விடுற மாதிரி உள்ள இருக்கக்கூடிய மனசு தான் இந்திரியங்களை எல்லாம் பிரவர்த்திக்கும்படியா செய்யுது. அதனாலதான் இந்திரியானா மனசாஸ்மி அப்படின்னு கீதையில பகவான் சொன்னார். இந்திரியங்களுக்குள்ள நான் மனசா இருக்கேன் அப்படின்னு சொன்னார். இந்த வெளியில தெரியக்கூடிய இந்திரியங்களை உள்ள இழுக்கிறது. இப்ப ஆகாரகான்னு சொன்னா வெளியிலேந்து இருக்கக்கூடிய இந்திரிய போகங்களை உள்ள கிரகிச்சு இந்திரியங்கள் மூலமா அனுபவிக்கிறது ஆகாரம் தான். வெளியில இருக்கக்கூடிய வஸ்துக்களை இந்திரியங்களால அனுபவிக்காமல் இருக்கிறது பிரத்யாகாரம். வாதிக்கு ஆப்போசிட் பிரதிவாதின்னு சொல்ற மாதிரி ஆகாரத்துக்கு ஆப்போசிட் பிரத்யாகாரம். அதாவது இன்ஷார்ட், வெளியில தெரியக்கூடிய மனச உள் திருப்பது தான் பிரத்யாகாரம். இது ரொம்ப சிரமமான விஷயம். ரமண மகர்ஷி சொன்னார், அவர் காலத்தில் அவர் சித்தி அடைஞ்சு 70 வருஷம் ஆயிடுத்து. அவர் சொன்னார், அவர் காலத்தில் சைக்கிள் தான் ரொம்ப ஒரு காமன் மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட், அது காமன் மேன் இருந்தது. சைக்கிளில் ரிவர்ஸ் போகிற மாதிரி இந்த மனசை உள்ளே திருப்புறதுன்னு. இன்னைக்கு மாடர்ன் பார்லன்ஸில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இன்னைக்கு மிடில் கிளாஸில் ரொம்ப பேர் ஒரு ஃபோர் வீலர் வச்சுருக்கா. அந்த ஃபோர் வீலர் இப்போ என்ட்ரியில் ஒரு கார் கூட பல கார்ஸ் இதே கம் வித் அ கம்ப்யூட்டர் அசிஸ்டட் ரிவர்சிங். அது ஒரு ஸ்க்ரீனில் காட்டும், 2 மீட்டர்ஸ், 1.5 மீட்டர்ஸ், 1.2 மீட்டர்ஸ் இவ்வளோ தான் உனக்கு இடம் இருக்குது, அதுக்குள்ளே நீ ரிவர்ஸ் பண்ணி ஆகணும். ஆனால் ரொம்ப ஜாகிரதையாக என்ன பண்ணுவோம், செக் யுவர் சரௌண்டிங்ஸ்னு ஒன்று போடுறான். அதாவது நான் ஏதோ சென்சாரை வச்சுட்டு 1.5 மீட்டர் இருக்குது, 1.2 மீட்டர்ஸ் இருக்குதுன்னு உனக்கு அடையாளம் சொல்கிறேன். நான் சொல்கிறத மாத்திரம் அப்படியே நம்பிவிடாதே, நீ கீழே ஒரு முறை இறங்கி பார்த்துட்டு வா பின்னாடி எவ்வளோ இடம் இருக்குதுன்னு, செக் யுவர் சரௌண்டிங்ஸ் அப்படின்னு போடுறான். எவ்வளவு எக்ஸ்பர்ட் டிரைவராக இருந்தாலும், எத்தனை 40-50 வருஷம் அனுபவம் இருந்தாலும், ஹைவேல போகிறது 100-120 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகலாம், நல்ல காராக இருந்துட்டு ஜம்முன்னு போகலாம். ஆனால் அந்த ஸ்பீடில் ஒருத்தன் ரிவர்ஸ் பண்ணான்னு எங்கேயாவது உண்டா? ஹேஸ் தேர் பீன் அ டிரைவர் ஹூ ஹேஸ் ரிவர்ஸ் த ஸ்பீட் அண்ட் லீவ் டு டெல் த டேல்? அப்புறம் பிரத்யட்சமாக கைதாசமோ வைக்குண்டமோ தான். அதனால ரிவர்ஸ் பண்ணும்போது எப்போதுமே ரொம்ப மெல்லமாக, 1-2 நிமிஷத்தில் 1 அடியோ 2 அடியோ தானே ரிவர்ஸ் பண்ண முடிகிறது. சாதாரணமான ஒரு கார், கண்ணுக்கு தெரியக்கூடிய வஸ்து இந்த கார், அதை ரிவர்ஸ் பண்ணுறதே இவ்வளோ கஷ்டமாக இருக்குங்கிற போது, கண்ணுக்கு தெரியாத மனசையும் அந்த மனசு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இந்திரியங்களையும் உள்நோக்கி ரிவர்ஸ் கியரில் போடுற போது ரொம்ப ரொம்ப சிரமமான விஷயம். ஆனால் அந்த ரிவர்ஸ் கியரில் போட்டுட்டா ஹரயகா அஸ்வகா, ஹரயகானா இந்திரியங்கள், மனசை திருடக்கூடிய இந்திரியங்கள், அந்த இந்திரியங்கள் எல்லாம் குதிரையை போல பிரம்மத்தை அடையறதுக்கு, உள்ள திருப்பப்பட்ட இந்திரியங்கள் எல்லாம் எந்த பிரம்மத்தை அடையறதுக்கு வாகனமா இருக்கோ அவன் தான் ஹரியஸ்வன் அப்படின்னு பேர். இது வந்து ரொம்ப ஹெவி சப்ஜெக்டா தோணும், சாதாரணமா சொல்றதுக்கே வாய்ப்பு இருக்கிறது இல்லை. இத்தனை விஷயங்கள் இந்த ஆதித்யத்துல ஒவ்வொரு பதத்திலையும் இருக்கு, அதுக்கு சாம்பிளா தான் சொல்லிருக்கேன். நான் முழுக்க ஆதித்யத்துக்கு முழுக்க இப்படி அர்த்தம் சொல்லலை, முழுக்க அர்த்தம் எழுதியிருக்கார் தேதிய சாஸ்திரவார். இப்போ நாம் எடுத்துண்டது ஜயாய ஜயபத்ராய ஹரியஸ்வாய நமோ நம நமோ நம சஹசிரம்சோ ஆதித்யாய நமோ நம. ஆயிரக்கணக்கான கிரணங்களோடு இருக்கக்கூடிய சூரியனுக்கு நமஸ்காரம், நமோ நம சஹசிரம்சோ. ஆயிரக்கணக்கான முக்தர்களுக்கெல்லாம் ஆராத்ய தெய்வமாக இருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணனுக்கு நமஸ்காரம்னு சூக்ஷ்மார்த்தம். காரண லெவலில் அர்த்தம் பண்ணால், ஆயிரக்கணக்கான ஜீவராசிகள் எல்லாருக்கும் மூல சைத்தன்யமாக இருக்கக்கூடிய பரபிரம்மத்துக்கு நமஸ்காரம்னு அர்த்தம். நமோ நம சஹசிரம் ஷோ ஆதித்யாய நமோ நம. ஆதித்யா அப்படின்னு சொன்னாக்க, அதித்தேகே அபத்தியம் புமான் ஆதித்யா. அதித்தின்னு ஒரு பரம உத்தமி, கஷ்யபருடைய பல பத்னிகளில் ஒரு பத்னி. அந்த அதிதியுடைய பிள்ளைகள் தான் தேவர்கள், 33 கோடி தேவர்கள். அதிதியுடைய புத்திரனாக வந்த சூரியனுக்கு ஆதித்யன்னு பேர். நமோ நம சஹசிரம் ஷோ ஆதித்யாய நமோ நம.
இதுவே சூக்ம ரீதியாக அர்த்தம் பண்ணக்கூடிய சமயத்தில் அதித்தியுடைய புத்திரனாக பகவான் வாமனாவதாரம் பண்ணாரோனும் இந்திரன் தான் மூத்தவன் தேவர்களில், இந்த கடைசியில் தேவர்கள்ட கடைசியா இந்திரனுக்கு கடைசி தம்பியாக பகவான் வாமனாவதாரத்தில் அவதாரம் பண்ணதுனால அவனுக்கு உபேந்திரன் ஒரு பேர். இந்த உபேந்திரங்கிறது ஆந்திர தேசத்தை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த பேரானது சஹஸ்ரநாமத்தில் உபேந்திரோ வாமன பிராம்சு. பிராம்சுனா ரொம்ப உயரமாக இருக்கக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். உபேந்திரன் வாமனா இருக்கக்கூடியவன் தான் உயரமா திருவிக்கிரமனா ஒரே அவதாரத்துல ரெண்டு ரூபம் எடுத்துட்டாளோன்னு. அதனால உபேந்திரோ வாமன பிராம்சு அப்படின்னு சஹஸ்ரநாமத்தை நாமாக்கள்லாம் வருது. காலால இந்த வாமன அவதாரத்துல மூ உலகங்களையும் ரெண்டு சரணத்தால் ரெண்டு அடியால பையனா உலகத்தையும் அழைஞ்சுட்டாரோன்னு. அதனால கால் சம்பந்தமான ஏதாவது வலி இருந்துடுத்து உபாதை இருந்துடுத்துன்னா உபேந்திராயன் மகான் ஜபம் பண்ணிட்டே இருந்தா இந்த காலுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதை சீக்கிரமா பகவத்கிருப்பையால நிவர்த்தி ஆயிடும்னு பெரியவாள்லாம் சொல்லுவா. இந்த அதித்தியுடைய புத்திரனாகவே அதித்தியுடைய கர்ப்பத்துல வந்து வாமன் தான் அவதாரம் பண்ணி இப்பதானே திருவோணம் ஆயிருக்கு. அதுக்கு முன்னாடி வாமன ஜெயந்தி ஏகாதசி அன்னைக்கு வாமன ஜெயந்தியாகவும் இருந்துடுச்சு. வாமனர் அவதாரம் பண்ண தினம்தான் வாமன ஜெயந்தி. அதித்தியுடைய புத்திரனா வாமன அவதாரம் பண்ண நாராயணுக்கு நமஸ்காரம். ஆதித்யாய நமோ நமஹ. இதுக்கு காரணமா அர்த்தம் சொல்ற போது நதிதிகி அதிதிகி அப்படின்னு அதுக்கு விற்பத்தி காட்டிருக்கார் தேதி ஒரு சாஸ்திரவாய். திதிகின்னு சொன்னா திதியுடைய திதி இன்னொரு பத்னி கஷ்யபருக்கு. அந்த திதி மூலமா பிறந்தவா தான் 66 கோடி அசுரர்கள். திதி அதிதி பேரை பார்த்தாலே எதிர்ப்பதமா இருக்கு. திதிக்கு ஆப்போசிட் அதிதி. நிதிகி அதிதிகி தைத்தியர்கள்னா அசுராள். அசுராள்னு ஏன் வாழ்க்கு பேருனா அசுஷு ரமதே இது அசுரஹா. அசுனா இந்திரியம்னு அர்த்தம். இந்திரியங்கள்ல எவன் ஒருத்தன் ரமிக்கிறானோ அவன் தான் அசுரன். அந்த இந்திரியங்கள்ல ரமிக்காமல் இருக்கக்கூடியவன் தேவன். அதனால அதிதிங்கிற பதத்துக்கு இந்திரியங்கள்ல யார் ரமிக்காமல் இருக்கானோ அப்படின்னு அர்த்தம். இந்திரிய சுகங்கள்ல மனசை செலுத்தாமல் பிரம்மத்தையே தியானம் பண்ணியிருந்தா அதனால அடைய வேண்டிய அந்த பரவித்தியால அடைய வேண்டிய பிரம்மத்துக்கு நமஸ்காரம். ஆதித்யாய நமோ நமஹ. நம உக்ராய வீராய சாஹாரங்காய நமோ நமஹ. நம பத்ம பிரபோதாய மாஹார்த்தாண்டாய நமோ நமஹ. உக்ரமா சண்டகிரணம்னு ஒரு பேரு சூரியனுக்கு. மத்தியானம் 12 மணி வெயில்ல வெளியில போக முடியறதா? சூரியன் இத்தனைக்கும் ரொம்ப தூரத்துல இருக்க 8 light minutes அவே. 5:57 5:58 இப்ப உதயம். 5:58 உதயம்னா 5:50 அந்த கிரணம் அங்கேருந்து கிளம்பிடுச்சு. ட்ராவலிங் இட் த ஸ்பீட் ஆஃப் லைட் விச் இஸ் 3 lakh kilometers per second. அந்த மாதிரி ஒரு வேகத்துல ரொம்ப வேகத்தை டிராவல் பண்ணி 8 நிமிஷம் ஆகுது சூரிய கிரணம் இங்க பூமிக்கு வந்து சேர்றதுக்கு. இவ்வளவு தூரத்துல இருந்து அந்த உஷ்ணமானது வாட்டி எடுக்கிறது வெளியில போக முடியல. அதுவும் நம்ம சென்னை மாநகரம் மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல 3 சீசன்ஸ் தான் வேடிக்கை சொல்லுவா. ஹாட் ஹாட்டர் ஹாட்டஸ்ட். இதுல ஒன்றும் குளிர்களெல்லாம் பார்க்க முடியல. அப்படியே தான் இருக்கு. உஷ்ணம் அதிகமாக தான் இருக்கு. அப்படி உக்ரமான கிரணங்களால உலகத்தை முழுக்க சூடுபடுத்தக்கூடிய சூரியனுக்கு நமஸ்காரம். நம உக்ராய வீராய. அதுவே சூக்ம ரீதியாக அர்த்தம் பண்ணக்கூடிய சமயத்தில் உக்ரமான பௌருஷத்தோட உலகத்தை முழுக்க லய காலத்தில் தன்னிடத்தில் அடக்கி கொள்ளக்கூடிய பரமேஸ்வரன் அர்த்தம். ஏன்னா பரமேஸ்வரனுக்கே உக்ரன்னு ஒரு பேர். நம உக்ராகச்ச பீமாகச்ச நமோ அக்ரே வதாகச்ச தூரே வதாகச்ச நமோ ஹந்திரே சகனீயசே ச நமோ விரக்ஷேபியோ ஹரிகேஷேபியோ நமஸ்தாராய நம சம்பவே ச மயோபவே ச நம சங்கராக ச மயஸ்கராக ச நம சிவாக ச சிவதராக ச அப்படின்னு வேதம் போய் உக்ரசப்தத்தால பரமேஸ்வரன் பேசியிருக்கு. அந்த பரமேஸ்வர நமஸ்காரம் அர்த்தம் நம உக்ராய வீராய. அப்புறம் உக்ரன்னு சொல்ற பொழுது ரொம்ப கடுமையா உக்ரமா இருக்கக்கூடிய ஒரு உபாசனை. இந்திரியங்களையெல்லாம் அடக்கிறது மனசு அடக்கிறதுங்கிறது சாமான்யமான விஷயம் இல்லை. உலகத்தை முழுக்க ஜெயிச்சுடலாம், மனசை ஜெயிக்க முடியாது. அதனால மனசையும் இந்திரியத்தையும் ஜெயிச்சு இந்த உக்ரமான கடுமையான சாதனை
பல கோடிகளில் எவனாவது ஒத்தன்தான் இந்த மாதிரி சாதனை பண்ணணும்னு ஆசைப்படுவனா? ஆசைப்படக்கூடியவர்கள் பல ஆயிரக்கணக்கான பேரில் எவனாவது ஒத்தன்தான் வெற்றி பார்க்கிறான். மனுஷியானாம் சகசிரேஷு கஷ்டித் எததி சித்தையே எததாமபி சித்தானாம் கஷ்டின்மாம் வேத்தி தத்வதா அப்படின்னு கீதையில பகவானுடைய வாக்கு. அவ்வளவு கடுமையாக இருக்கக்கூடிய இந்த ஆத்ம வித்தியால இந்திரியத்தையும் மனசையும் அடக்கி உள்ள திருப்பி சிந்தனை இல்லாமல் அப்படியே மனசை நிறுத்தி வச்சு யோகாபியாசத்தால அடைய வேண்டிய பிரம்மத்துக்கு நமஸ்காரம். நம உக்ராய வீராய, வீரங்கிற சப்தத்துக்கு விவிதம் ஈதயத்தி பிரேரயத்தி பிராணினகா சேஷ்டகதி இது வீரகா அப்படின்னு சமாசத்துக்கு வித்பத்தி சாஸ்திரிகள் தேஜு சாஸ்திரிகள் எழுதியிருக்கார். பலவிதமான காரியங்கள்ல தூண்டிவிடக்கூடிய சூரியன், சூரியன் உதிக்காமல் இருக்கிற மட்டும் எல்லாரும் தூங்கிட்டு இருக்கா. ஜென்ரலாக ஹியூமன் பாடி அப்படிதானே பகவான் டிசைன் பண்ணிருக்கா. இப்ப எல்லாம் மாறி போயிடுத்து, அமெரிக்கன் டைத்துக்கு இங்கே ஒர்க் பண்றவா நிறைய பேர் இருக்கா, அதெல்லாம் வேற. அதெல்லாம் வயத்து பொழப்புக்காக ஏற்பட்ட எத்தனையோ விதமான மாறுதல். ஆனால் பேசிக்கலாக ஹவு திஸ் ஹியூமன் பாடி ஹஸ் பீன் ஸ்ட்ரக்சர்ட்னா, ராத்திரியில இருட்டி இருக்கும்போது தூங்கணும், சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்திருந்து சூரியன் அஸ்தமிக்கிற பரியந்தும் நல்லா வேலை செஞ்சு அஸ்தமிச்சப்பறம் ஷார்ட் விட்டு படுத்துக்கலாம். அப்படிதான் சரீரத்தை டிசைன் பண்ணிருக்காரு. அதனாலதான் பகல்ல எவ்வளவு தூங்கினாலும் அவ்வளவு ரெஸ்டா இல்லை, ராத்திரி ஒரு 4 மணி நேரம் நல்லா தூங்கி விட்டா ஃப்ரெஷ்ஷா இருக்கு சரீரமானது. இந்த சூரியன் காற்றால உதிச்ச உடனே அது மட்டும் தூங்கி கொண்டு இருக்கக்கூடிய லோகங்கள் எல்லாம் சூரியனை பார்த்த உடனே எழுந்திருந்து உடனே வாரி சுட்டுன்னு எழுந்திருந்து வாஸ்தவத்திலேயே வாரி சுட்டுன்னு தான் எழுந்திருப்பா. அந்த காலத்துலலாம் இப்ப இருக்கிற மாதிரி ஒவ்வொரு கிரகத்திலையும் ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூம் அதெல்லாம் கிடையாதுன்னு, கிராமங்களில் கூடம் தாழ்வாரம் அது மாதிரி இருக்கும். திண்ணையால் கூட பல பேர் படுத்துருப்பா, ஒரு பாயை வெளிச்சு படுத்துருப்பா, வரிசையாக படுத்துருப்பா. காலத்தால 5 மணிக்கெல்லாம் எழுந்திருந்து பாயை சுட்டுன்னு உள்ளே போயிடுவா, உடனே வாசத்தை வச்சு கோலம் போடுவா, இவா எல்லாரும் அவாவா ஒரு மாத்து வஸ்திரத்தை மட்டும் செஞ்சு எடுத்துட்டு தீர்த்த பாத்திரத்தை எடுத்துட்டு காவேரியிலையோ பக்கத்தில் இருக்க நதியிலையோ ஸ்நானத்துக்காக கிளம்பி போயிடுவா. ஒரு நாளைக்கு கொஞ்சம் அசத்தமாக எடுத்து கொஞ்சம் பொல பொதுன்னு வெளிச்சம் வர மாதிரி இருந்துட்டா இது ரொம்ப தூங்கி போயிட்டோமேன்னு வாரி சுற்று எழுந்து மேற்கொண்டு காரியத்தை கவனிக்கிறதுக்காக கிளம்பி போறாளோன்னு பல ஜனங்கள், கோடிக்கணக்கான ஜனங்களை பலவிதமான காரியங்கள் அவாவா நித்தியம் செய்ய வேண்டிய காரியங்கள் செய்யும்படியா தூண்டி விடுறதுனால அவனுக்கு வீரன்னு பேரு. சூரிய பகவானுக்கு நம உக்ரா வீரன் ஏ, இதுவே வீரன்னு சொன்னா சூக்ம ரீதியில நாராயணனை குறிக்கும். ராமாவதாரத்துல வீரத்தை காட்டினாலும் மகாவீரன்னு ராமனுக்கு தான் பேரு. ஜெய ஜெய மகாவீராக மகாதீர தௌரேயா அப்படின்னு ரகுவீர கத்தியம் ஆரம்பம். அதே மாதிரி கீழே ஒரு நாள் சொன்னேன், நரசிம்மாவதாரம் தான் பகவானுடைய வீரியத்துக்கு எடுத்துக்காட்டி விஷ்ணோகோ வீரியோபிரமிதம் அப்படின்னு பார்த்தோம். அதனால வீரியத்துக்கு பேர் போன பகவான் நாராயணன் வேதமே என்ன சொல்லி கொடுத்து, விஷ்ணுவுடைய வீரியத்தை யாராவது எண்ண முடியுமான்னு. ஒரு மெரினா பீச்சில் போய் கடல் கரையில எத்தனை மணல் திவில இருக்குன்னு நீ எண்ணினாலும் எண்ணுள்ளா, ஆனா பகவானுடைய வீரியம் எவ்வளவுங்கிறது எண்ண முடியாது. விஷ்ணோர்ணுகம் வீர்யாணி பிரபோசங்க பார்த்திவானி விமமேதாகும் சியோ அஸ்கபாய துத்தரகம் சதஸ்தம் விசக்கிரமணஸ்திரேதோருகாயோ விஷ்ணோ. இப்படி போய் வேதம் பேசுறது. இதுதான் 99வது தசகத்துல மட்டத்திரி நாராயணியத்துல விஷ்ணோர் வீர்யாணி கோவா கதகதுதரணேகே கஷ்டரேணுன்விமீதே எஸ்யைவாங்கித்ரயேண த்ரிஜகதபிமதம் மோததே பூர்ணசம்பத்து. விஷ்ணுவுடைய வீரியத்தை யாரு அளவிட முடியும்னு கேட்டால், யாரு எண்ண முடியும்? அந்த வீரியத்துக்கு பேர் போன நாராயணுக்கு நமஸ்காரம். நம உக்ராய வீராய. அதே மாதிரி சூக்ம ரீதியா அர்த்தம் பண்ணக்கூடிய சமயத்தில் ஜீவர்கள்னா இந்திரியங்கள் எல்லாம் ஜடமாட்டமா இருக்கு. பகவான் உள்ள அந்தரியாமியா இருந்து தூண்டி விட்டதுனால்தான் கண் பார்க்கறது, காது கேட்கறது, வாய் பேசுறது, மூக்கு முகந்து பார்க்கறது, கை ஒரு வேலை செய்யறது, கால் நடக்கிறது. இதெல்லாம் துருவனுடைய ஸ்துதியில முதல் ஸ்லோகத்துல சொன்னார். சஞ்சீவயதி அகில சக்தி தரஸ்வதாம்னா அந்யான்ஸ்ய ஹஸ்தச்சரண ஸ்ரவண த்வகாதீனி பிராணான் நமோ பகவதே புருஷாய துப்யம். இப்படி இந்திரியங்களையெல்லாம் தூண்டிவிட்டு அந்தந்த இந்திரியங்கள் செய்ய வேண்டிய வேலையை செய்யும்படியா தூண்டிவிடக்கூடிய அந்தரியாமியா இருக்கக்கூடிய
பரமாத்ம சுரூபம் பிரம்மம், அந்த பரபிரம்மத்துக்கு நமஸ்காரம் அர்த்தம். வீராயன்னு சொன்னாக்க காரண ரீதியில இந்திரியங்கள் எல்லாம் வேலை செய்யும்படியா தூண்டிவிடக்கூடிய அந்தரியாமியா இருக்கக்கூடிய சைத்தன்யம் அப்படின்னு அர்த்தம். இது ரொம்ப நடைமுறையில ஈஸியா தெரிஞ்சுக்க முடியுது. பகவான் உள்ள ஒருத்தன் இருக்கிறதுனாலதான் இந்த சரீரமானது வேலை செஞ்சுட்டு இருக்கு, நடை வடைய வந்துட்டு இருக்கு. திடீர்னு ஒருத்தர் ராத்திரி படுத்திருந்தார், காத்தாரம் எழுந்திருக்கல. அப்புறம் காத்தாலும் எழுந்திருக்கிறேன் போய் குரல் கொடுத்து பார்த்தா காஃபி கொடுத்துருக்கேன்னா, அவர் காஃபினா ரொம்ப பிரியம், ராத்திரி அர்த்தராத்திரி கொடுத்தா கூட குடிப்பார். அன்னைக்கு காஃபின்னு திரும்பவே இல்லை, மூச்சு இருந்தானா அவர் பேசுவார், பேச்சு மூச்சு இல்லைன்னு சொல்றார். அப்புறம் உடனே பல்ஸை பார்த்து பார்த்தா பக்கத்தில் யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு கேட்டா, டாக்டரை கூப்பிட்டா ஒரு தூக்கத்திலேயே போயிட்டார் அப்படின்னு சொல்றார். அந்த கண் அப்படியே தான் இருக்கு, காது அப்படியே இருக்கு, வாய் அப்படியே இருக்கு. ஆனா அந்த காதில் போய் சொன்னா அந்த காது கேட்குமா? அந்த வாயில ஒரு சொட்டு காஃபியோ ஜலத்தையோ விட்டா உள்ள போகுமா? போகிறீங்க. ஏன்னா இவ்வளவு இந்திரியங்களும் இவ்வளவு சரீரம் வேலை செய்யும்படியா தூண்டிவிடக்கூடிய ஏதோ ஒரு வஸ்து உள்ள இருக்கிறது வெளியில போயிடுச்சு. அதனாலதான் அது மட்டும் வேலை செஞ்சிருந்து இப்ப ஸ்தப்தமாயிடுச்சு, ஒண்ணுமே சலனமே இல்லை. அது ஏதோ ஒரு பெயிண்டிங்ல இருக்கக்கூடிய சரீரம் மட்டுமா அவர் மாட்டுல இருக்கு. அதனால அந்தரியாமியா இருந்துட்டு எந்த ஒரு பரபிரம்மம் இந்திரியங்களெல்லாம் பல காரியங்கள் செய்யும்படியா தூண்டி விடுமோ அதுக்குதான் வீரன்னு பேரு. நம உக்ராய வீணாய சாரங்காய நமோ நமஹா. சாரங்கம்னு சொன்னா சாரம் சீக்கிரம் கச்சதி இது சாரங்கா, சீக்கிரமா சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரியன் 6 நிமிஷத்துல 2000 யோஜனை சஞ்சாரம் பண்றதாக சாஸ்திரங்கள்லாம் சொல்றது. அந்த அன்இமேஜினபிள் ஸ்பீட்ல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரியனுக்கு நமஸ்காரம் சாரங்காய நமோ நமஹா. இதுவே சூக்ஷ்மா அர்த்தம் பண்ற போது சாரம் கமயதி இது சாரங்கா, சாரமான விஷயத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடியது சாரங்கம். பகவான் நாராயண் பண்ண அவதாரங்கள்ல ஒன்னது லெஸ்ஸர் நோன் அவதாராஸ், அதான் ஹம்சாவதாரம்னு பேர். ஒரு சமயம் இதெல்லாம் பாகவதத்துல ஏகாதசத்துல 13வது அத்தியாயத்துல சொல்லியிருக்கா. சனகாதிகளுக்கு சந்தேகம் வந்துடுச்சு, மனசும் அந்த குணங்களும் ஒன்னோடு ஒன்று அப்படி பின்னி கிடக்க இது எப்படி பிரிக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு பிரம்மாட்ட போய் கேட்டாள். பிரம்மாவுக்கும் பதில் சொல்ல தெரியல. உடனே பகவான ஸ்மரணம் பண்ணால் சுவாமி ஹம்ச ரூபத்துல வந்த பகவான் பண்ண சிருஷ்டியில் இருக்கக்கூடிய எத்தனையோ விதமான லட்சக்கணக்கான ஜீவராசிகள்ல இந்த ஹம்சத்துக்கு மாத்திரம் தனியா ஒரு சக்தியை கொடுத்திருக்காரு சுவாமி. பாலையும் ஜலத்தையும் கலந்து வச்சா பாலை மாத்திரம் கிரகிக்கக்கூடிய சக்தியை கொடுத்துருக்க. அந்த மாதிரி நீ தீவிரமா சாதனை பண்ணா பிரம்மமும் உலகமும் கலந்து இருக்கக்கூடிய ஒரு சன்னிவேசத்துல பிரம்மமா இருக்கக்கூடிய பாலை மாத்திரம் கிரகிச்சுண்டு உலகமா இருக்கக்கூடிய ஜலத்தை விசர்ஜனம் பண்ணுறதுக்கு அனுகிரகம் ஏற்படும்னு இன்டைரக்டா ஹம்சாவதாரத்துல காட்டின. துரியத்வை ஏகபக்தி சரணமிதி பவான் ஹம்சரூபி ஞகாதீத்து. இதை பட்டத்திலேயே போய் ஒரு ஸ்லோகத்துல சொல்லிருக்காரு ஏகாதசம் சொல்ற போது. அதனால ஹம்சாவதாரம் பண்ண நாராயணுக்கு நமஸ்காரம் சாரங்காய நமோ நமஹா. சாரங்கம்னு சொன்னா நேர் அர்த்தம் டிக்ஷனரியில் பார்த்தேன்னா சாரங்கம்னு ஒன்றும் சாரங்கம்னு ஒன்றும் ரெண்டும் நாட் டு பி கன்ஃபியூஸ்ட் ஒன் வித் தி அதர். சாரங்கம்னா மான்னு அர்த்தம், மானை கையில வச்சிருக்கிறதுனால பரமேஸ்வரன் சாரங்கபாணி. சாரங்கம்னு நாராயண் கையில இருக்கக்கூடிய வில்லுக்கு சாரங்கம்னு வேறு, அதனால சாரங்கபாணி அப்படின்னா சாரங்கமுதைத்த சரமழை போல்னா ஆண்டாள் சொன்னார். சாரங்கம்னா மான்னு ஒரு அர்த்தம், இங்க அந்த அர்த்தம் இல்லை. இது காரண ரீதியா அர்த்தம் பண்ற போது சாரேன பிரணவேன கம்யத்தே இது சாரங்கா. ரொம்ப சாரமான விஷயம் என்ன, வேதங்கள் 4 இருந்தாலும் 3 வேதங்களுக்கு தான் அப்ளிகேஷன் அதிகமா இருக்கு. பிராக்டிக்கல் அப்ளிகேஷன் யஜ்யங்கள்ல ரிக்வேத மந்திரங்கள் எல்லாம் சொல்லக்கூடிய அந்த காரியத்துக்கு ஹௌத்திரம்னு பேர். ரிக்வேத மந்திரத்தை சொல்லக்கூடியவருக்கு ஹோதான்னு பேர். யஜுர்வேத மந்திரங்களை சொல்லக்கூடியவர் அத்வரியோ, அவர் பண்ணக்கூடிய காரியம் ஆத்வரியம். சாமகானம் பண்ணக்கூடியவருக்கு உத்காதான்னு பேர், அவர் பண்ணக்கூடிய காரியம் அவுத்காத்திரம். அந்த இன்னும் நிறைய உட்பிரிவுகள் தான் இருக்கு, பிரஸ்தோதா பிரதிகர்த்தா அப்படி எல்லாம் இருக்கு. அதெல்லாம் பிரவேசம் பண்ணல, நாம் ஒன்றும் யாகம் பண்ண போறது இல்லை. நாளைக்கு இந்த 3 வேதங்களுக்கு ரொம்ப முக்கியமாக அப்ளிகேஷன் அதிகமாக இருக்கு யஜ்யங்களில். அதனால
வேதத்துக்கே திரையின்னு ஒரு பேர் வந்துடுச்சு. திரையினா மூணுன்னு அர்த்தம், மூணு நாலு வேதங்கள் அதர்வ வேதத்தையும் சேர்த்தா நாலு தான், ஆனால் திரையின்னு ஒரு பேர் வந்துடுச்சு வேதத்துக்கு. இந்த மூணு வேதங்களுடைய சாரமாக மூணு வார்த்தைகள் சேர்ந்து வியாகிருத்தின்னு வந்தது. அதான் மூணு வியாகிருத்திகள், அது வேதமே உபனிஷத் சொல்கிற போது அப்படின்னு ஒரு அணுவாக்கம் ஆரம்பமாக இருந்தது தைத்திரி உபனிஷத்தில். இந்த மூணு பதங்களுடைய வியாகிருதி அதுடைய சாரமாக மூணு பாதங்கள் என்ன ஆயிடுச்சு, முதல்ல மூணு வேதங்களுடைய சாரமாக மூணு பாதங்கள் கொண்ட காயத்ரி ஏற்பட்டது. ஏற்பட்டதுன்னா அது புதுசாக யாரோ கண்டுபிடிக்க இருக்கக்கூடிய விஷயத்தை தான் உலகத்துக்கு வெளிப்படுத்தினார் விஸ்வாமித்ரர். அந்த காயத்ரி மூணு பாதங்களுடைய சாரம்தான் பூர்புவஸ்வகான்னு சொல்லக்கூடிய மூணு பதங்கள் கொண்ட வியாகிருதி. அந்த வியாகிருதியுடைய சாரமாக மூணு அக்ஷரங்கள் சேர்ந்து ஒன்னா அப்படியே ஃபியூஸ் ஆகிருக்கக்கூடிய சமயத்தில் தே ஆர் ஃபியூஸ் டு ஃபார்ம் ஒன் ஹோமோஜீனியஸ் ஹோல். அந்த மூணு அக்ஷரங்கள் சேர்ந்து ஆவும் ஊவும் சேர்ந்தா ஓனு மாறும். ரொம்ப எலிமெண்ட்ரியாக சம்ஸ்கிருதம் தெரிஞ்சவாடு கூட தெரியும். இந்த ஓவோட ஒரு இம் சேர்ந்த உடனே ஓங்கிற பணவம் ஆயிடுச்சு. அதனால வேதம்தான் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சப்தங்களுடைய சாரமும் வேதம், வேதத்துடைய சாரம்தான் மூணு வேதங்களுடைய சாரம் மூணு பாதங்கள் கொண்ட காயத்ரி. மூணு பாதம்னா ஒரு ஒவ்வொரு காதுக்கு ஒரு பாதம்னு அர்த்தம். ஒவ்வொரு பாதத்துலையும் எட்டு அக்ஷரங்கள் கொண்டு 24 அக்ஷரங்கள் கொண்ட காயத்ரி அந்த வேதத்துடைய சாரமாக இருக்கு. அந்த மூணு பாதங்களுடைய சாரமாக மூணு பதங்கள் கொண்ட வியாகிருதி, வியாகிருதியுடைய சாரமாக மூணு அக்ஷரங்கள் சேர்ந்த ஓம். அதனால ஓம் தான் வேதத்துடைய பரமசாரம். அதனால தான் வேதத்தை ஆரம்பிக்கிற பொழுதும் ஓம்காரத்தை சொல்லி ஸ்ரீ குருப்யோ நமஹ அறிகிவோம், முடிக்கிறதும் அறிகிவோம் முடிக்கிறோம். ஸ்வரத்தில் தான் வித்தியாசம். இந்த பிரணவம் தான் வேத மந்திரங்களுக்குள்ள என் சுரூபம் பிரணவச்சந்தசாமகம்னு பகவான் கீதையில சொன்னார். அந்த பிரணவத்துக்கு வேதாந்த சாஸ்திரத்தில் தாரம் அப்படின்னு ஒரு பேர். தாரம்னா தரேங்கிற தாத்துலேருந்து வந்தது. தரனை கடந்து போகிறது, எது சம்சாரமாக இருக்கக்கூடிய சமுத்திரத்தை கடப்பதற்கு காரணமாக இருக்குமோ அதுதான் தாரம். சங்கீதத்தில் தாரம் ஒன்று உண்டு, இந்த கீழ் சட்ஜம் அப்புறம் மேல் சட்ஜம், சரிகம பததி மேல் சட்ஜம். மேல் சஞ்சத்துக்கு மேலே போனால் தாரம், அதுக்கு மேலே போனால் அதி தாரம்னு சொல்லுவாள். கீழ் சஞ்சத்துக்கு கீழே இறங்கி வந்துவிட்டா மந்திரம் அப்படின்னு சொல்கிறது. மந்திரம் இல்லை மந்திரம். இந்த வேதாந்த சாஸ்திரத்தில் பிரணவத்துக்கு தாரம்னு பேர். அது பரம சாரமாகவும் இருக்குது தானே சொன்னேன். வேதத்துடைய சாரம் காயத்ரி, காயத்ரியுடைய சாரம் வியாகிருதி, வியாகிருதியுடைய சாரம் பிரணவம். அதனால பரமசாரமாக இருக்கக்கூடியது பிரணவம். அந்த பிரணவமானது ஜீவன் வேறு இல்லை பிரம்மம் வேறு இல்லைன்னு எடுத்துக்காட்டுறது. இதை தெளிவாக ரொம்ப நாள் முன்னாடி ஒரு அனுகிரக பாஷணத்தை சொன்னால் அது ஆல் இண்டியா ரேடியோவில் ப்ராட்காஸ்ட் பண்ண ரொம்ப நாள் முன்னாடி தெளிவாக சொன்ன ஒரு அனுகிரக பாஷணத்தில் சோகம்னு ஒரு மகாமந்திரம். இந்த மகாவாக்கியங்கள் மகாமந்திரங்கள்லாம் ஒவ்வொரு உபநிஷத்துலையும் இருக்கும். இதுக்கே மகாவாக்கியம்னு பேருனா ஜீவன் வேறு இல்லை பிரம்மம் வேறு இல்லைன்னு எடுத்துக்காட்டும், டைரக்டாக எடுத்துக்காட்டக்கூடியதாக இருக்கும். சோகம்னு சொன்னால் சகானா அவன், அகன்னா நான். அவன் வேறு இல்லை, நான் வேறு இல்லை, ஜீவன் வேறு இல்லை, பிரம்மம் வேறு இல்லைன்னு சொல்லக்கூடிய மகாமந்திரம் சோகம். இந்த சோகத்தில் ஒரு ரெண்டு மெய்யெழுத்துக்கள் இருக்குது, சா ஹா. அதை ரெண்டையும் எடுத்துட்டேன்னா மீதி இருக்கிறது உயிரெழுத்து. அந்த உயிரெழுத்து என்ன மிச்சம் இருக்குது, சா ஹா ரெண்டையும் எடுத்துட்டேன்னா சோகத்தில் ஓம்ங்கிறது தான் மிச்சம் இருக்கும். அதனால் இந்த சோகம்ங்கிற மகாமந்திரமே ஜீவன் வேறு இல்லை பிரம்மம் வேறு இல்லைன்னு ஞாபகப்படுத்துறது அதுடைய சாரமாக அதுக்கு உயிராக இருக்கக்கூடிய தான் பிரணவம். இந்த சாரமான பிரணவத்தை ஜபம் பண்ணிகிட்டே இருந்தால் பிரம்மம் ஒன்று தான், நாம் வேறு இல்லை பிரம்மம் வேறு இல்லைன்னு பிரம்ம அபேத பாவனையில் கொண்டு விட்டணும். அதனால தான் சன்னியாசிகளுக்கு மாத்திரம்தான் இந்த பிரணவத்தில் சுத்த பிரணவத்தை ஜபம் பண்ணத்தில் அதிகாரித்துவம் கொடுத்துருக்கா. வெள்ள வேஷ்டியில் இருக்கிறவா புருஷாலாக இருந்தால் வேதாந்திகனம் பண்ணக்கூடிய அதிகாரம் கொண்டவர்களாக இருந்தால் வேற ஏதாவது மந்திரத்துக்கு முன்னாடி காயத்ரிக்கு முன்னாடி பஞ்சாட்சரத்துக்கு முன்னாடி சேர்த்து சொல்லலாம். ஸ்திரீகளுக்கு அதிகாரம் சொல்லலை இந்த பிரணவத்தில். இந்த பிரணவத்தை சுத்தமாக ஜபம் பண்ணுறதுக்கு சன்னியாசிகளுக்கு மாத்திரம்தான் சாஸ்திரம் இடம் கொடுத்தது. அப்படி பிரணவத்தை ஜபம் பண்ணுற போது தான் வேறு இல்லை பிரம்மம் வேறு இல்லைன்னு தியானம் பண்ண வேண்டிய ஒரு
ஞாபகத்தை ஏற்படுத்தக்கூடியது இந்த பிரணவம். அதனால சாரமாக இருக்கக்கூடிய பிரணவத்தால் தியானம் பண்ணி பண்ணி அடைய வேண்டிய பரபிரம்மத்துக்கு நமஸ்காரம். சாரேன கம்யதே இதி சாரங்க சாரங்காய நமோ நமஹ நம உக்ராய வீராய சாரங்காய நமோ நமஹ நம பத்ம பிரபோதாய மகார்த்தாண்டாய நமோ நமஹ. பத்ம பிரபோதகான்னு சொன்னா சூரியனை பார்த்த உடனே உதிக்கக்கூடிய சூரியனை பார்த்த உடனே தாமரை எல்லாம் மலர்றது, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். தாமரை மலரும்படியாக செய்யக்கூடிய சூரியனுக்கு நமஸ்காரம். பங்கஜமித்ர அப்படின்னு தீட்சபாள ஒரு கீர்த்தனையில, அதாவது சூரிய குலமாக இருக்கக்கூடிய சமுத்திரத்தில் தோணின சந்திரன் அப்படின்னு ராமனை கொண்டாடியிருக்காள். மணிரங்கு கீர்த்தனை தான் ஞாபகம். பங்கஜமித்ர தாமரைகளுக்கெல்லாம் நண்பனாக இருக்கார் சூரியன். பத்ம பிரபோதாய இதுக்கு சூக்ஷ்மார்த்தம் சொல்கிற போது, மகாவிஷ்ணு வைகுண்டத்தில் அப்படி பள்ளி கொண்டு இருக்கிற போது, யோக நிதியில் பள்ளி கொண்டு இருக்கிற பொழுது, அடுத்த கல்பம் மறுபடியும் சிருஷ்டி பண்ண வேண்டிய அவசியம் வரக்கூடிய சமயத்தில் யோக நிதியில் முழிச்சுக்கிறாரோன்னு சுவாமி. அப்போ பகவான் எப்படி எழுப்பி விடுறாருன்னா, மகாலட்சுமி தாயார் கால் மாட்டிலிருந்து கையால் பிடிச்சு பகவானும் உள்ளே எழுப்பி விடுறாளாம், காலை பிடிச்சு விட்டு எழுப்பி விடுறாளாம். பத்மயா பிரபோதகா எஸ்எஸ்ஹா பத்ம பிரபோதகா, பத்மானு மகாலட்சுமிக்கு ஒரு பேர். லக்ஷ்மி, பத்மா, ஜலதிதனையா, விஷ்ணு பத்னி, இந்திரா, இதெல்லாம் அம்பாளுடைய நாமாக்கள். இது சுவாமி தேசிகன் ஒரு ஸ்லோகத்தை சொன்ன. அசேஷானாத்வமசி ஜகதா சம்ஸ்ரயந்தி முகுந்தம் லக்ஷ்மி பத்மா ஜலதிதனையா விஷ்ணு பத்னீந்த இந்திரேதி என்னாமானி ஸ்ருதி பரிபணானி ஏவமாவர்த்தயந்தா நாவர்த்தந்தே துரித பவன பிரேரிதே ஜென்மச்சக்கரே. இந்த லக்ஷ்மி, பத்மா, ஜலதிதனையா, விஷ்ணு பத்னி, இந்திரா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய நாமாக்கள், இந்த அஞ்சு நாமாக்கள் சொல்லியிருக்கேன். ஏன்னா அஞ்சுங்கிறது ரொம்ப அவளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு எண்ணிக்கை. பஞ்சமி, பஞ்சபூதேஷி, பஞ்சசங்கியோபச்சாரிணின்னு லலிதாசஸ்தாம் சொல்கிறது. அந்த இந்த நாமாக்கள் வேதத்தில் சொல்லப்பட்ட அம்பாளுடைய நாமாக்களை யார் திருப்பி திருப்பி ஆவர்த்தி பண்ணிகிட்டே இருக்காளோ, சம்சார சக்கரத்தில் அவளுக்கு ஆவர்த்தி குறைஞ்சி போயிடும், மறுபடியும் ஜென்மா வராது. நாவர்த்தந்தே துரித பவன பிரேரித்தே ஜென்மச்சக்கரேன்னு ரொம்ப வசந்த ஸ்லோகம் ஸ்ரீஸ்துதியில். அந்த பத்மாங்கிற பதத்துக்கு மகாலட்சுமின்னு அர்த்தம். பத்மம்னு சொன்னால் தாமரை, தாமரை மேல தாமரையே ஆசனமாக கொண்டிருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கும் பத்மான்னு பேரு. அதனாலதான் பத்மா பத்மாவதி, அந்த திருச்சானூர்ல இருக்கக்கூடிய அம்பாளுக்கு பத்மாவதினு பேர் இருக்கணும். அந்த பத்மையா பிரபோதகா மகாலட்சுமி காலை பிடிச்சி விட்டு எந்த பிரபு எழுந்திருக்கிறானோ அப்பேற்பட்ட நாராயண நமஸ்காரம் நம பத்ம பிரபோதய. இது காரண ரீதியில் அர்த்தம் பண்ணக்கூடிய சமயத்தில் எந்த அந்தரியாமியா இருக்கக்கூடிய பரபிரம்மமானது உள்ள இருக்கிறதுனால ஹிருதயமாக இருக்கக்கூடிய தாமரை மலருமோ. சூரிய கிரணம் பட்ட உடனே வெளியில் கண்ணுக்கு தெரியக்கூடிய தாமரை மலருது. அது மாதிரி பிரம்மத்துடைய அனுகிரக கிரணம் பட்டால்தான் உள்ள கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய ஹிருதய தாமரை மலரும். அப்பேற்பட்ட ஹிருதய தாமரையை மலரும்படியாக செய்யக்கூடிய பத்ம பிரபோதனாக இருக்கக்கூடிய பகவானுக்கு பிரம்மத்துக்கு நமஸ்காரம். நம பத்ம பிரபோதாய மகாத்தாண்டாய நமோ நம பிரம்மேஷானாச்சுதேஷாய சூர்யாய ஆதித்ய வர்ச்சசே பிரம்மேஷானாச்சுதேஷாய. பிரம்மான சதுர்முக பிரம்மா, ஈசானங்கிறது பரமேஸ்வரன், அச்சுதன்னா விஷ்ணு. இந்த மூணு பேரையும், பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரர்கள் மூணு பேரையும் தனக்கு ஈசனாக நாயகனாக வச்சிருந்திருக்கக்கூடிய சூரியனுக்கு நமஸ்காரம் பிரம்மேஷானாச்சுதேஷாய. இதுவே சூக்ஷ்ம ரீதியாக அர்த்தம் பண்ணக்கூடிய சமயத்தில் பிரம்மேஷானு அச்சுதேஷா, பிரம்மேஷானயோகோ அச்சுதேஷா. பிரம்மாவுக்கும் ஈஸ்வரனுக்கும் ஒரு நாளும் மாறாத ஈஸ்வரனாக இருக்கக்கூடிய நாராயணுக்கு நமஸ்காரம்னு அர்த்தம். இதுவே காரண ரீதியாக அர்த்தம் பண்ணுற போது, பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரர்கள் மூணு பேருக்கும் ஈசனாக மூணு பேரையும் தூண்டிவிடக்கூடிய பரம்பிரம்மம்னு அர்த்தம். பிரம்மேஷானாச்சுதேஷாய சூஹுர்யாய ஆதித்ய வர்ச்சசே சுஷ்டு ஈரயதி இது சூர்யா. நல்ல முறையில் பிரவர்த்திக்கும்படியாக செய்யக்கூடியவனுக்கு தான் சூரியன் பேர். ராத்திரியில் நல்ல முறையாக ஒரு காரியத்தை கவனிக்க முடியல,
எது என்னன்னு தெரிய மாட்டேங்கிறது எங்கேயா தடுக்கி விடுற மாதிரி இருக்கு. சூரியன் உதிச்ச உடனேதான் நமக்கு நல்ல முறையாக காரியங்களை செய்யும்படியா தூண்டி விடுறான், அதனால சூரியன்னு பேர். அதுமே அதே மாதிரி உபாசிக்கக்கூடிய ஜீவர்கள் எல்லாருக்கும் நல்ல மார்க்கத்தை காட்டி வாழ்க்கையில் சரியான பாதையில போகும்படியா தூண்டிவிடக்கூடிய சாட்சாத் நாராயண நமஸ்காரம் சூர்யாய ஆதித்ய வர்ச்சசேகே. ஜீவனை சரியான பாதையில போய் சம்சாரம் என்ற சாகரத்தை கடக்கும்படியா செய்யக்கூடிய பரம்பிரம்மத்துக்கு நமஸ்காரம்னு காரண ரீதியா அர்த்தம். அப்புறம் ஆதித்ய வர்ச்சசேனா ஆதித்ய ரூபமா இருக்கக்கூடிய தேஜஸை கொண்டவன், அதான் சூரியன் அர்த்தம். இதுவே சூக்ம ரீதியா அர்த்தம் பண்ற போது ஆதித்யானாம் தேவானாம் அபி வர்ச்சகா எஸ்மாத் சகா ஆதித்ய வர்ச்சகா ஆதித்ய வர்ச்சசே, அதாவது தேவர்களுக்கு முதற்கொண்டு தேஜஸை கொடுக்கக்கூடிய பரமாத்மா நாராயணன் அப்படின்னு அர்த்தம். இதுவே ஆதித்யஸ்ய வர்ச்சகா எஸ்மாத் சகா ஞானம் எஸ்மாத் சகா ஆதித்ய வர்ச்சகா காரண ரீதியை அர்த்தம் பண்ற போது ஆதித்யன்னு சூரியனுக்கு பேரு. அந்த சூரியனுக்கு ஞானம் எங்கேருந்து வந்தது? பரமாத்மாட்டேந்து வந்திருக்கு. இதுக்கு என்ன பிரமாணம்னா கீதா வாக்கியம் தான் பிரமாணம். இமம் விவஸ்வதே யோகம் ப்ரோக்தவானஹமவ்யயம் விவஸ்வான் மனவே பிராக மனுஹு இக்ஷ்வாகவே அப்ரவீத்து. இந்த பரம முக்கியமா இருக்கக்கூடிய ஆத்ம ரகசியத்தை நான் விவஸ்வானா இருக்கக்கூடிய சூரியனுக்கு உபதேசம் பண்ணேன், அவன் தன்னுடைய பிள்ளையா இருக்கக்கூடிய வைவஸ்வத மனுவுக்கு உபதேசம் பண்ண, இப்படி பரம்பரையா வந்து இருக்கக்கூடிய ஞானம் இது. ஏவம் பரம்பரா பிராப்தம் இவம் ராஜர்ஷயோ விதுகுன்னு கீதையில சொல்றாள் சுவாமி. அதனால எந்த பரம்பிரம்மத்திடத்திலிருந்து ஞானமா இருக்கக்கூடிய வர்ச்சஸ் சூரியனே கிரகிச்சாரோ அவன் தான் ஆதித்ய வர்ச்சசே. நம உக்ராய வீணாய சாரங்காய நமோ நம நம பத்ம பிரபோதாய மகாத்தாண்டாய நமோ நம பிரம்மேஷானாச்சுதேஷாய சூர்யாய ஆதித்ய வர்ச்சசே பாஸ்வதே சர்வபக்ஷாய ரௌஹுத்ராய வபுஷே நம. பானு சொன்னா பிரகாசம்னு அர்த்தம். பாஸ்வதே பிரகாசிக்கக்கூடியவர், அதனாலதான் பாஸ்கரன் ஒரு பேர் சூரியனுக்கு. அதே மாதிரி ஒரேடியா தன்னுடைய அவதார காலங்கள்ல பல லீலைகள் பண்ணி தன்னுடைய வைபவத்தோட பிரகாசிக்கக்கூடிய நாராயணனுக்கு நமஸ்காரம் சூக்மார்த்தம். காரணமா அர்த்தம் பார்க்கக்கூடிய சமயத்தில் ஆத்ம பிரகாசமாக ஒரே ஜோதிர்மயமான சைத்தன்யமா இருக்கக்கூடிய பிரபு கிரியேஷன் ஸ்வயம் பிரகாசமா இருக்கக்கூடிய எந்த ஒரு ஸ்வயம் பிரகாசமான வஸ்து உலகம் முழுக்க வியாபிச்சிருக்கோ, எந்த வஸ்துவுடைய பிரகாசம் எப்படி இருக்குன்னா சூரியன் அங்க அந்த பிரகாசத்துக்கு முன்னாடி போனா சூரியன் மங்கி போயிடுறான், சூரியனே கண்ணுக்கு தெரியல. அங்க அக்னி பிரகாசிக்கல, சந்திரன் பிரகாசிக்கல, நட்சத்திரங்கள் பிரகாசிக்கல. இது எல்லாத்தையும் மங்கி போகும்படியா செய்யக்கூடிய ஒரு அன்இமேஜினபிள் லஸ்தர் ஒண்ணு இருக்கு, அததான் பிரம்மம் பிரம்மம்னு சொல்ற. இதுக்கு வேத வாக்கியம் தான் பிரமாணம். நதத்ர சூரியோபாதி ந சந்திர தாரகம் நேமா வித்யுதோ பாந்தி குதோய அக்னிஹி தமேவ பாந்தம் அனுபாதி சர்வம் தஸ்ய பாசா சர்வமிதம் விபாதி அப்படின்னு வேதம் சொல்றது. அந்த ஒரே ஒரு மூல பிரகாசத்திலேருந்து உலகம் முழுக்க பிரகாசிக்கிறது. அந்த பிரகாசத்துடைய முன்னிலையில போனா சூரியன் பிரகாசிக்க மாட்டார், சந்திரன் பிரகாசிக்க மாட்டார், அக்னியோட பிரகாசம் எல்லாம் இருக்கக்கூடிய இடம் தெரியாம சோடு தெரியாம போயிடும். இதுதான் கீதையில ஸ்ருதின்னு வேதத்துக்கு பேரு. வேதத்தை பின்பற்றி வரக்கூடியது ஸ்மிருதி. சுதேரி வார்த்தம் ஸ்மிருதி ரன்பகச்சது காளிதாசன் சொன்னான். அந்த ஸ்மிருதி பகவத் ஸ்மிருதின்னு பகவத்கீதைக்கு பேர். ஏன்னா பகவானுடைய ஸ்மிருதியிலேருந்து வந்ததுனால அந்த பகவத் ஸ்மிருதியா இருக்கக்கூடிய கீதையில நதத்பாசகதே சூர்யா ந சசங்கோ ந பாவகா யத்கத்வான நிவர்த்தந்தே தத்தாம பரமம் மம. எங்க சூரியன் பிரகாசிக்க மாட்டாரோ சந்திரன் பிரகாசிக்க மாட்டாரோ எந்த இடத்துக்கு போன திரும்பி வரமாட்டாரோ அதான் என்னுடைய ஸ்தானம். அங்கேருந்து திரும்பி வரமாட்டான், நசபுனரா வர்த்ததே நசபுனரா வர்த்ததே திரும்பி வரமாட்டான் அப்படின்னு ரெண்டு முறை சாந்தோக்கிய உபனிஷம் சொல்லிடுச்சு. பிரம்மத்தை தெரிஞ்சின்றவன் திரும்பி வரமாட்டான். பிரம்மசூத்திரத்துல வியாசர் என்ன பண்ண இது அப்படியே ரெண்டு முறை உபனிஷம் சொல்லித்தோனும், அனாவிருத்தி சப்தாத் அனாவிருத்தி சப்தாத் ரெண்டு முறை சூத்திரம். திரும்பி வரமாட்டான், திரும்பி வரமாட்டான். பிரம்மத்தை தெரிஞ்சின்றவன் திரும்பி இந்த உலகத்துல ஜென்மம் எடுத்து திரும்பி வரமாட்டான். இவன் திரும்பி வரமாட்டான்னு எப்படி தெரியும்?
வந்து சொல்லிட்டு போவனா நான் இனிமேல் வரமாட்டேன் இந்த ஊருக்குன்னு சொல்லிட்டு போனான்னா திரும்பி வரமாட்டான்ங்கிற அந்த ப்ரொபொசிஷனே அது அடிமரத்தை வெற்ற மாதிரி ஆயிடுமே, நுனி மரத்தில் உட்காந்துட்டு அப்போ திரும்பி வரமாட்டான் நமக்கு எப்படி தெரியும்னா சப்தாத் சப்த பிரமாணம்னு வேதத்துக்கு பேர். வேதம் சொன்னதுனால்தான் நீ தெரிஞ்சுக்கணும் பிரம்மத்தை தெரிஞ்சின்றவன் திரும்பி வரமாட்டான். எங்கே போனால் திரும்பி வரமாட்டானோ அதான் என்னுடைய ஸ்தானம்னு சொல்லிட்டார் சுவாமி. வைகுண்டம் கைலாசம் பிரம்மலோகம்னு ஒன்று சொல்ல, எங்கே போனால் எந்த மோட்ச பதத்தை அடைஞ்சா எந்த முக்தி நிலையை அடைஞ்சா திரும்பி மறுபடியும் ஜென்மா வராதோ அதான் பகவானுடைய ஸ்வரூபம் அவனுடைய ஸ்தானம்னு கீதையில் ஸ்பஷ்டமாக சொல்லிவிட்டார் சுவாமி. அதுக்கு முன்னாடி பார்த்தேன்னா அங்கே சூரியன் பிரகாசிக்க மாட்டார், சந்திரன் பிரகாசிக்க மாட்டார், இப்படி தானே சுயமாக பிரகாசிக்கிறதுனால ரொம்ப ஆதித்ய வருஷத்தே பாஸ்வதே சர்வபக்ஷாய் ரொம்ப பிரகாசிக்கக்கூடிய சுத்த சைதன்யமாக பரஞ்சோதிஷா ஜொலிக்கக்கூடிய ஆத்மஸ்வரூபத்தை பாஸ்வதேங்கிற மதத்தால் சொன்னேன். அப்புறம் சர்வபக்ஷாய, சர்வபக்ஷாயனா சூரியன் உஷ்ணத்தால் என்ன பண்ணுற பசுமையாக இருக்கக்கூடிய இதையெல்லாம் காஞ்சி போயிடுறது உணர்ந்து போயிடுறது அதில் இருக்கக்கூடிய சத்தம் முழுக்க கிரகிச்சுன்னு விடுற அதனால சர்வபக்ஷன்னு பேர். இதுவே சகுண பிரம்மத்தை சொல்கிறபோது எல்லா விதமான யஜ்யங்கள் யாகங்களில் கொடுக்கக்கூடிய ஹவிசு ஹவ்யகவியாதிகள் எல்லாத்தையும் போக்தாச்ச பிரபுரேவச்சா எல்லா அகம்பை சர்வயஜானாம் போக்தாச்ச பிரபுரேவச்சான்னு கீதை சொன்னார். எல்லா யஜ்யங்கள்லையும் கொடுக்கக்கூடிய ஆவிர்வாகத்தை சாப்பிடக்கூடியவன் நான் தான், அதுக்கு எஜமானா இருக்கக்கூடியவன் நான் தான், அதான் சர்வபக்ஷங்கிற மதத்தால் யஜ்ய போக்தாவாக இருக்கக்கூடிய பகவானை சொன்னார். இதுவே காரண பெயரா காரண நிலையில அர்த்தம் பண்ணக்கூடிய சமயத்தில் எஸ்ய பிரம்மச்ச க்ஷத்ரஞ்ச உபே பவத ஓதனஹா கைத்தா வேத எத்தசகான்னு கட்டோபனிஷத்துல ஒரு மந்திரம் இருக்கு. பழைய காலத்துல பிரம்மம் என்ன பண்ணுறதா ஓதனம், ஓதனம்னா பொங்கல்னு அர்த்தம். அப்படி பிராமணர்கள் சத்திரியர்கள் நாலு வர்ணத்தை சேர்ந்தவா எல்லாரையும் பொங்கலை சாப்பிட்ற மாதிரி மார்கழி மாதம் குளிரில் சுட சுட பங்கால் போட்டு நிறைய முந்திரி பிரிப்பு போட்டால் உள்ளே போகிறதே தெரியல. ஆனால் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று இருந்துவிட்டால் இன்னும் ஒருவா கூட போகும். ஒரு நல்ல ஒரு கொத்து ஒரு சட்னி ஏதாவது ஒன்று இருந்துவிட்டால் உபசேச்சனம்னு பேர். பகவான் உலகத்தை முழுக்க கபதீகரணம் பண்ணுற போது ஒரு தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று ஊறுகா மாதிரி ஒன்று இருந்தால் தேவையில்லை. அதான் மிருத்யுஹூ யஸ்யோ உபசேச்சனம், மிருத்யுவை வச்சுட்டு சாப்பிட்றான், பீதி எல்லாரையும் சாப்பிட்டுருக்கான். மிருத்யு என்ன நினைக்கிறான், நம்மளை தொட்டுன்னு எல்லாரையும் சாப்பிட்றான், நம்மளை விட்டு வைக்க போகிறான்னு நினச்சிட்டு இருக்கான். ஆனால் மிருத்யுவை விட்டு வைக்கிறதா இல்லை சுவாமி. ஆந்திராவெல்லாம் போனேன்னா ஆவக்காய் முதல்ல பரமாறிடுவான், இந்த ஆவக்காய் விழுதாலேயே சாப்பிடுவான். ரசிகனாக இருக்க என்ன பண்ணுவான், பாயசம் கீசம் சாப்பிட்டு வரதுக்குள்ளே வயிறு ஃபுல்லாக எடுத்து இருந்தாலும் நல்லா கட்டி தயிராக விடுறா, இந்த தயிர் சாத்தை மிஸ் பண்ணுறதுக்கு மனசு இல்லை. இந்த ஆவக்காய் ஒரு துண்டு போடுங்கன்னா அதில் இந்த துண்டு மாத்திரம் போட முடியாது, அதை கொஞ்சம் விழுது சேர்ந்து வரும். இந்த விழுதை துட்டுண்டே தயிர் சாதம் சாப்பிட்டுட்டான். இந்த ஆவக்காய் துண்டத்துக்கு ஒரு மனசுன்னு ஒன்று இருந்தால் அது நினைக்கும் நாம் பிழைச்சோம், இன்றைக்கி விழுதை சாப்பிட்டு நம்மளை விட்டுவிட்டான் விடலை. அந்த ஆவக்காயில் உள்ள ஊறுகான்னு பேர், ஒன்று ஊறி இருக்குது, ரொம்ப நாளாக ஊறி இருக்கிறதுனால தான் அதுக்கு ஊறுகான்னு பேர். இந்த காரம் உப்பு எல்லாம் உள்ள ஊறி டேங்கியாக இருக்குது, அது விழுது எல்லாத்தையும் சாப்பிட்ட அப்புறம் வெறும் துண்டத்தை மாத்திரம் கடைசியில் வாயில் ரசிக்கிறதுக்காக போட்டுன்னு சாப்பிட்டு ஏந்திருக்கக்கூடிய ஒரு போக்தாவை போல சுவாமி என்ன பண்ணார், உலகத்தை முழுக்க கபலீகரணம் பண்ணுறதுக்கு ஊறுகாயாட்டமாக யமனை வச்சுருந்தார். எல்லாத்தையும் கபலீகரணம் பண்ண உடனே யமனையும் கடைசியில் இந்த ஆபக்காய் துண்டத்தை சாப்பிட்ற மாதிரி யமனையும் கபலீகரணம் பண்ணிவிட்டார். மிருத்யுஹூ யஸ்யோபசேசனம் கைத்தா வேதயத்ரசகான்னு கட்டோபநிஷத் சொல்கிறது. இந்த உலகத்தை முழுக்க கடைசியில் பழைய காலத்தில் கபலீகரணம் பண்ணக்கூடிய பரபிரம்மத்துக்கு சர்வபக்ஷாய பாஸ்வதே சர்வபக்ஷாய ரௌஹுத்ராய வபுஷே நமஹ, ரௌத்ராய வபுஷே நமஹ, ரொம்ப உக்ரமான ரூபத்தோடு இருக்கக்கூடிய சூரியனுக்கு நமஸ்காரம். ரௌத்ரமாக ஒரு வீரியத்தை திரிபுசங்கார காலத்தில் காட்டினாலோனோ பரமேஸ்வரன், அப்பேற்பட்ட பரமேஸ்வரனுக்கு நமஸ்காரம்னு ஒரு அர்த்தம். ருத்து என்ற பதத்துக்கு துக்கம்னு அர்த்தம். அந்த துக்கத்துக்கு என்ன காரணம்னா ராகத்வேஷங்கள் தான். ஒரு விஷயத்தில் விருப்பு வைக்கிறோம், ஒரு விஷயத்தில் வெறுப்பு வைக்கிறோம். விருப்புக்கு தான் ராகம்னு பேர், துவேஷம் வந்து வெறுப்பு. இந்த விருப்பு வெறுப்பால் தான் நமக்கு பாபங்கள் பண்ணும்படியாக தூண்டி விடுறது, அதுக்கப்புறம் அந்த பாபத்துடைய பலனாக துக்கத்தை அனுபவிக்கும்படியாக வருது. இது எல்லாத்தையும் ருஜன் திராவயதி ருத்ரஹா, இது எல்லாத்தையும் போகும்படியாக எவன் விரட்டி அடிப்பனோ அவனுக்கு தான் ருத்ரன்னு பேர். இந்த காமக்ரோதங்கள் எல்லாம் ஆஷாபாஷங்கள், வெறுப்பு வெறுப்பு ராகத்வேஷங்கள் எல்லாத்தையும் போக்கி வைக்கக்கூடியது ஆத்மஜான்.
அந்த ஆத்ம ஞானத்தை கொடுக்கக்கூடிய சுரூபமா இருக்கிறதுனால ரௌத்ராய வபுஷே நமஹ. பரபிரம்மம், அந்த பரபிரம்மத்துடைய அனுகிரகத்தால் தான் ஞானம் ஏற்படணும். அந்த ஞான சுரூபமாகவே இருக்கு. பிரம்மத்துடைய சுரூபம் என்னன்னா சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மா யோ வேத நிஹிதம் குஹாயாம் பரமே வ்யோமன்னு சோஷ்ணுதே சர்வான் காமான் சஹா அப்படின்னு தைத்திரிய உபனிஷத் சொல்றது. இப்படி ரௌத்ரமான ரூபத்தோடு கூட துக்கத்தெல்லாம் போக்கி வைக்கக்கூடிய, சம்சார துக்கத்தை போக்கி வைக்கக்கூடிய பிரம்மத்துக்கு நமஸ்காரம். ரௌத்ராய வபுஷே நமஹ, தமோக்னாய ஹிமக்னாய சத்ருக்னாயாமிதாத்மனே. தமஸ்ன்னு சொன்னா இருட்டு, அந்த இருட்டை போக்கி வைக்கக்கூடிய சூரியனுக்கு நமஸ்காரம். பக்தாளுடைய மனசுல இருக்கக்கூடிய துக்கமா இருக்கக்கூடிய வியாகுலமா இருக்கக்கூடிய இருட்டை போக்கி வச்சு அனுகிரகம் பண்ணக்கூடிய நாராயணனுக்கு நமஸ்காரம்னு அர்த்தம். இதுவே காரண ரீதியாக அர்த்தம் பண்ணக்கூடிய சமயத்தில் அஜ்ஞானமா இருக்கக்கூடிய தமசு, நம்ம ஸ்வரூபம் என்ன, நம்முடைய ஆத்மா என்னங்கிறது நாமே உணர முடியாமல் அஜ்ஞானம் வந்து அப்படியே மறைச்சிருக்க, அந்த அஜ்ஞானத்தை போக்கி ஞானத்தை அனுகிரகத்தை அனுகிரகத்தை அனுகிரகம் பண்ண அனுகிரகம் பண்ணக்கூடிய ஹிமக்னாய. ஹிமம்ங்கிறது பனி, இந்த பனிகள்லாம் சூரியனை கண்ட பனி போலன்னு சொல்றோமோ, சூரியன் உதயமான உடனே பனி பறந்து போயிடுறது, பனியை போக்கி வைக்கக்கூடிய சூரியனுக்கு நமஸ்காரம் அப்படின்னு அர்த்தம். மலினமா இருக்கக்கூடிய வாசனைகள், கீழ்த்தரமான வாசனைகளை போக்கி அப்படியே சத்வாசனா வாசித்தம்னு சிவாந்த லகரியில ஒரு ஸ்லோகத்துல ஆச்சாரியா சொன்னார். அந்த மாதிரி சத்வாசனையை கொடுத்து பக்தர்கள் உத்தாரணம் பண்ணக்கூடிய சகுண பிரம்மத்துக்கு நமஸ்காரம்னு ஒரு அர்த்தம். அதே மாதிரி காரண ரீதியா அர்த்தம் பண்ற போது அதுவே ரொம்ப விசேஷமான ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். ஹிமக்னாய அப்படின்னு சொல்ற போது கீழ்த்தரமான வாசனைகள் எல்லாம் கீழ் நோக்கி இழுக்கிறது. இந்த ஜீவனை உத்தாரணம் பண்ணணும்னு நினைச்சு அந்த கீழ்த்தரமான வாசனைகளை எல்லாத்தையும் போக்கி இவனை மேல் நோக்கி உத்தாரணம் பண்ணி வைக்கக்கூடிய பரபிரம்மம். தமோக்னாய ஹிமக்னாய சத்ருக்னாயாமிதாத்மனே, சத்ருக்களை எல்லாம் வதம் பண்ணக்கூடிய சூரியனுக்கு நமஸ்காரம். சத்ருக்களை எல்லாம் ராட்சசர்கள் அசுரர்கள் எல்லாம் ஜெயிச்சு அவதார காலத்துல அனுகிரகம் பண்ண நாராயணுக்கு நமஸ்காரம். அப்புறம் காரண ரீதியா அர்த்தம் அர்த்தம் பண்ணக்கூடிய சமயத்தில் சத்ருன்னு சொன்னா கீழே சொன்னேன், காமம் குரோதம் லோபம் மோகம் மதம் மாத்சல்யம் இதுதான் எப்போதுமே சத்ருக்கள். இந்த காமக்ரோதாதிகளா இருக்கக்கூடிய சத்ருக்களை எல்லாம் நிகிரகம் பண்ணி இவனுக்கு சத்ருபாதை இல்லாதபடி பண்ணக்கூடிய பரபிரம்மத்துக்கு நமஸ்காரம். சத்ருக்னாய அமிதாத்மனே, அமிதாத்மனே மிதம்னா கணக்கிடக்கூடியதா இருக்கக்கூடிய, தட் இட் கேன் பி மெஷர்டு. அமிதம்ங்கிறது இம்மெஷரபிள், அதான் அமிதம். அப்படி சூரியன் உலகத்துல எல்லாருக்கும் கோடிக்கணக்கான ஜனங்களுக்கு ஒரே காலத்துல தரிசனம் கொடுக்குறாரோனும், அதனால அவருடைய ஒரு பிரபாவம் எப்படி இருக்குன்னு கணக்கு போட முடியல. இம்மெஷரபிள் ஸ்ட்ரென்த், இம்மெஷரபிள் தேஜஸ், அப்படி இருக்கக்கூடிய சூரியன் நமஸ்காரம் அமிதாத்மனே. திரிவிக்ரமாவதார காலத்துல பகவான் எந்த லோகத்துல பகவானுடைய எந்த அவயவம் இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாதபடி 14 உலகங்களையும் தன்னுடைய 2 சரணங்களால அளந்ததுனால அமிதாத்மான் திருவிக்ரமனை குறிக்கக்கூடியது. சூக்ம ரீதியா காரண ரீதியா அர்த்தம் பண்ற போது சாதாரணமா நமக்கு எல்லாருக்கும் 2 கன்ஸ்ட்ரெயின்ஸ் நிச்சயமா எல்லாருக்கும் உண்டு. தேசம்னு ஒண்ணும் காலம்னு ஒண்ணும். அதாவது இப்ப நாம இங்க சென்னையில இருக்கோம் அப்படின்னா இதே சமயத்துல இன்னொரு ஊர்ல இருக்க முடியாது. ஒரு சமயத்துல ஒரு இடத்துல தான் இருக்க முடியும். சோ யூ ஆர் பவுண்ட் பை ஸ்பேஸ், யூ ஆர் ஆல்சோ பவுண்ட் பை டைம். அதனாலதான் இப்ப 21வது நூற்றாண்டுல இருக்கும், சில பேர் 20வது நூற்றாண்டுல பிறந்தவாளா இருப்பா, ஆனா 19வது நூற்றாண்டுல பிறந்து 2020 யாரும் இருக்க மாட்டான். இன்னொரு நூற்றாண்டு கழிச்சு 22வது நூற்றாண்டு 23வது நூற்றாண்டுல இருக்க போறோமான்னு கேட்டா நிச்சயமா இல்லை. அதனால காலத்துக்கு கட்டுப்பட்டிருக்கோம். தேசம் காலம் இந்த 2 உபாதிகளுக்கு கட்டுப்பட்டவர்களா நாம் இருக்கோம். பிரம்மம் எப்படி இருக்குன்னா அது எல்லா காலங்கள்லயும் இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கு. இட் இஸ் நாட் பவுண்ட் பை ஸ்பேஸ் ஆர் டைம் ஆர் காசேஷன். அதான் கால தேசாவதிபியாம் நிர்முக்தம்னு முதல் ஸ்லோகத்துல பட்டத்திரி சொன்ன. அப்படி காலம் தேசம் இது ரெண்டாலையும் கட்டுப்படாத அமிதாத்மாவா இருக்கக்கூடிய பிரம்மத்துக்கு நமஸ்காரம். பாஸ்வதே சர்வபக்ஷாய ரௌத்ராய வபுஷே நமஹ, சமோக்னாய ஹிமக்னாய சத்ருக்னாயாமிதாத்மனே, கிருதக்னக்னாய தேவாய ஜோதிஷாம்பதயே நமஹ.
கிருதம் ஹந்தி இதி கிருதக்னஹா, கிருதக்னம் ஹந்தி இதி கிருதக்னக்னஹா தஸ்மை நமஹா. செய்யினின்றி மறந்தவன் தான் கிருதக்னம், செய்யினின்றி மறவாதவன் கிருதஜ்ஞம் கிருதஜ்ஞதா. இந்த கிருதக்னன்னா நேர் ஆப்போசிட் செய்யினின்றி மறந்துவிட்டான். ஒருத்தன் செய்யினின்றி மறந்துவிட்டா அவனை தீர்த்து கட்டுவாராம் சூரிய பகவான். அதனால கிருதக்னக்னயதேவ ஹே பகவான் மனுஷ ஜென்மாவை கொடுத்து இந்தந்த காரியங்களை இப்படி இப்படிகள்லாம் சத்தான காரியத்தை பண்ணா ஜென்மாவை கரையேற்றிக்க முடியும்னு கொடுத்துருக்க. அந்த பகவான் கொடுத்த அனுகிரகம்தான் கிருதம். அதை மறந்து இவன் மாட்டில் இந்திரிய சுகத்தை அனுபவிக்கிறது, சாப்பிட்றது, தூங்குறது இப்படியே இருந்துவிட்டா இவன் நாம் கொடுத்த பெரிய பொக்கிஷத்தை மிஸ்யூஸ் பண்ணி விட்டானே, யூஸ் பண்ணாமல் ஏமாந்து போயிட்டானே. இவனை அழிக்கிறதுனா என்ன அர்த்தம்? சுவாமி ஒரு ஆயுதம் எடுத்து குத்தி தலையை கிண்டி போடுறதுன்னு அர்த்தம் இல்லை. அழிக்கிறதுனா மறுபடியும் மறுபடியும் இந்த சம்சார சக்கரத்திலேயே ஜென்மம் எடுத்து பகவானை தெரிஞ்சிக்க முடியாமல் பண்ணிவிடுறானாம் சுவாமி. எவன் ஒத்தன் இந்திரிய சுகத்தையே மனசில் ஈடுபடுத்திருக்கானோ, இது பாகவதத்தில் ரெண்டு இடத்துல சொல்கிறார் ஒரு ஸ்லோகத்தில், எவன் ஒத்தன் பகவானை மறந்திருக்கானோ, பிரமத்தனாக இருக்கானோ, கவனக்குறைவாக இருக்கானோ பகவானுடைய விஷயத்தில், சுவாமி அவன் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கான். என்ன கவனம்னா, எப்போ இவன் உயிரை பதிக்கணும்னு ஒரு பாம்பானது ஒரு எரி இருக்கக்கூடிய பொந்திலேருந்து டக்குன்னு அந்த எரி அப்படியே பறிச்சுன்னு போகிற மாதிரி, சோம் அப்ரமத்தகா சகசா அப்படியே அகி இவா குஹு அப்படி எரியை பறிச்சுன்னு போகக்கூடிய பிச்சுன்னு போகக்கூடிய ஒரு பாம்பை போல டக்குன்னு நீ கழிச்சுன்னு போய்ட்ற கடைசி காலத்தில். அதனால நீ கவனமாக இருந்துட்டேன்னா பகவான்கிட்ட, சுவாமி இந்த மிருத்யுவை கொடுக்க மாட்டான், அமிர்தமயமாக இருக்கக்கூடிய ஞானத்தை கொடுத்துருவேன். அதனால எவன் மனுஷன்மாவை வீணா நிஷ்பிரயோஜனமாக பண்ணிவிடுறானோ அவனை மறுபடியும் மறுபடியும் சம்சார சக்கரத்தில் ஜென்மம் எடுக்கும்படியாக செஞ்சு அவனை ஆத்மஸ்வரூபத்தை தெரிஞ்சிக்க முடியாமல் பண்ணக்கூடிய பகவான் அர்த்தம் கிருதக்னாயதேவயே. இதுவே காரண ரீதியாக அர்த்தம் பண்ணுற போது கிருத்தம்னு சொன்னால் ஆச்சாரியர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய மகா வாக்கிய உபதேசம். அந்த மகா வாக்கிய உபதேசத்தை மறந்து குரு துரோகத்தையே சம்பாதிக்கக்கூடிய மகாபாபிய மறுபடியும் மறுபடியும் சம்சார சக்கரத்தில் பிறக்கும்படியாக செய்யக்கூடிய பிரம்மத்துக்கு கிருதக்னாயதேவயே ஜோதிஷாம் பதயே நமஹ. ஜோதிஷாம் பதயே நமஹ, ஒரே ஜோதிர்மயமாக இருக்கக்கூடிய பிரகாசமாக இருக்கக்கூடிய கிரணஸ்வரூபமாக இருக்கக்கூடிய சூரியனுக்கு நமஸ்காரம். இந்த கிரணங்களுக்கெல்லாம் பதியாக இருக்கக்கூடிய சூரியனுக்கு நமஸ்காரம். ஜோதிர்மயமாக பிரகாசிக்கக்கூடிய முக்தர்கள் ஜீவன் முக்தர்களுடைய கூட்டத்துக்கு தலைவனாக இருக்கக்கூடிய பகவானுக்கு நமஸ்காரம்னு சூக்மார்த்தம். இதுவே காரண ரீதியாக அர்த்தம் பண்ணக்கூடிய சமயத்தில் ஒரு ஜீவ கோடிகளெல்லாம் ஜோதிஷாட்டமாக இருக்கா, அவ எல்லாருக்கும் சைத்தன்யஸ்வரூபமாக இருந்து தூண்டிவிடக்கூடிய, அதாவது சிச்சக்தி சேதனா ரூபா ஜடசக்தி ஜடாத்மிகான்னு லலிதாசஸ் நாமத்தில் வருது. அந்த மாதிரி சிச்சக்தியாக ஞான சக்தி சுரூபமாக இருக்கக்கூடிய பிரம்மத்துக்கு நமஸ்காரம். அது மாத்திரம் இல்லை, நம உக்ராய வீராய சாரங்காய நமோ நமக, நம பத்ம பிரபோதாய மார்த்தாண்டாய நமோ நமக, பிரம்மேஷானாச்சுதேஷாய சூரியாய ஆதித்ய வர்ச்சசே பாஸ்வதே சர்வபுக்ஷாய ரௌத்ராய வபுஷே நமக, தமோக்னாய இமக்னாய சத்ருக்னாயாமிதாத்மனே கிருதக்னக்னாய தேவாய ஜோதிஷாம் பதயே நமக, தப்தசாமீகராபாய வன்னயே விஸ்வகர்மணே. அப்படியே ஸ்வர்ணரே காட்டமாக பிரகாஷிக்கக்கூடிய சூரியனுக்கு நமஸ்காரம் அர்த்தம். தப்தசாமீகராபாய ஹிரண்மயகா புருஷகா திருஷ்யத்தேன்னு வேத வாக்கியம் இருக்கு. அதனால பிரம்மத்தை சொல்ற போது ஸ்வர்ணமயமான காந்தியோட சொல்ற. அதனாலதான் நமோ ஹிரண்யபாகவேசே நான்யே திசாஞ்சபதகே நம அப்படின்னு ஸ்ரீருத்ரத்தை திரிஷதி ஆரம்பிக்கிற போதே நம்ம ஹிரண்யபாகவேன்னு சொல்றது. அந்த ஸ்வர்ண காந்தியோட பிரகாசிக்கக்கூடிய சகுண பிரம்மத்துக்கு நமஸ்காரம். இதுவே தப்தசாமீகராபாய, தப்தசாமீகரம்னா அது புதுசா வார்த்தை தங்க மட்டுமா, அந்த பானுஷன்னா பிரகாசம், அந்த தங்கமயமான பிரகாசத்தை போல ஈஷாவாஸ்யம்னு சுக்லயஜுர்வேதத்தை சேர்ந்த ஒரு உபனிஷத். அது ரொம்ப சின்னது. ஈஷாவாஸ்யம்னு முதல் மந்திரம் ஆரம்பம். இந்த முதல் மந்திரத்துடைய ஆரம்பத்தால் உபனிஷத்துக்கே ஈஷாவாஸ்ய உபனிஷத்து பேர் வந்துட்டு, அதில் ஒரு மந்திரம் சொல்லித்து ஹிரண்மயேன பாத்திரேன சத்யஸ்யாபிகிதம் முகம் தத்துவம் பூஷன் அபாவ்ருணு சத்யதர்மாபிதிருஷ்டயே
சுவர்ணமயமான பாத்திரத்தால சத்தியமான பிரம்மத்துரிய சுரூபம் மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. அதனால சுவர்ணமயமான ஒரு காஞ்சியோட ஜொலிக்கக்கூடிய தரிசனம் கொடுக்கக்கூடிய பரபிரம்மத்துக்கு தத்வசாமீகரபாய வன்னையே அக்னி அக்னி முதலிய சர்வ ஜோதிஷுக்கும் பதியா இருக்கக்கூடிய சூரியனுக்கு நமஸ்காரம்னு ஒரு அர்த்தம். அதுவா அக்னியை ஆராதிச்சா யஜ்யங்கள் யாகங்கள் சௌத கர்மாக்கள் செய்கிற பொழுது அக்னி ஆராதனத்தாக்கு அக்னி ஆராதனத்தால் திருப்தி அடைஞ்சு அந்த அக்னி ஆராதனத்துக்கு பலன் கொடுக்கக்கூடிய சகுண பிரம்மம் அதுக்கு நமஸ்காரம்னு ஒரு அர்த்தம். அக்னின்னு சொல்கிற போது ஞானாக்னி ஸ்வரூபமாக சர்வ கர்மாக்களையும் பஸ்மமாக பண்ணக்கூடிய ஞானாக்னி சர்வகர்மாணி பஸ்மசாத் குருதே அர்ஜுனான்னு கீதையில அந்த ஞானாக்னி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய பிரம்மத்துக்கு நமஸ்காரம். வன்னையே விஸ்வகர்மனே உலகத்தை முழுக்க கர்மா செய்யும்படியா தூண்டிவிடக்கூடிய சூரியனுக்கு நமஸ்காரம். அதுவா உலகத்தை முழுக்க சிருஷ்டி பண்ணக்கூடிய சகுண பிரம்மத்துக்கு நமஸ்காரம். இதுவே காரண ரீதியாக அர்த்தம் பண்ற போது உலகத்தை முழுக்க தெரியும்படியா செஞ்சு இவ்வளவுக்கும் ஆதாரமாக அது பெரிய விஷயம் சாஸ்திரத்துல. அதாவது அதிஷ்டானம்னு ஒண்ணு இருக்கு, அந்த அதிஷ்டானத்துக்கு மேல ஆரோபிதமா பிரபஞ்சம் தெரியறது. அந்திமந்தி வேளையில லேசா இருட்டு லேசா பிரகாசம் இருக்கக்கூடிய சமயத்துல தெருவில் போகக்கூடிய ஒருவனுக்கு இந்த மந்தமான வெளிச்சத்துல ஒரு கயரை பார்த்த உடனே பாம்புன்னு ஒரு பிரமை ஏற்படுற மாதிரி, வாஸ்தவத்துல பாம்பு இல்லை ஆனா பாம்பாட்டமா ஒரு தோற்றம் ஏற்பட்டுது. அந்த தோற்றம் வர்றதுக்கு என்ன காரணம்னு பார்த்தேன்னா அங்க ஒரு கயறு இருந்ததுனால்தான் பாம்புங்கிற எண்ணம் வந்தது. கயரே இல்லைன்னா பாம்புங்கிற எண்ணம் வராது. அந்த கயருக்கு தான் அதிஷ்டானம்னு பேரு. அது மேல ஆரோபிதமா இருக்கக்கூடியதுதான் பாம்பு. அது மாதிரி பிரம்மம் ஒன்றும் ஆதாரமா இருக்கு, அதிஷ்டானமா இருக்கு. அந்த பிரம்மத்துக்கு மேல சூப்பர் இம்போஸ்டா இருக்கக்கூடிய ஆரோபிதமான பிரபஞ்சம் சத்தியமா ஏன் தோணுறதுன்னா சத்தியமான ஒரு வஸ்து மேலும் இது ஆரோபிதமா இருக்கு. அது பெருங்காயிடம் பாத வச்ச வேற ஒரு வஸ்துவும் பெருங்காய வாசனை அடிக்கிற மாதிரி சத்தியமா இருக்கக்கூடிய அதிஷ்டானத்துக்கு மேல ஆரோபிதமா இருக்கக்கூடிய பிரபஞ்சமும் சத்தியமா தோணுறது. இதுதான் லலிதாசாஸ்திரநாமத்துல ஒரு நாம மித்யா ஜெகத் அதிஷ்டானாயை நமஹ. மித்தியா இருக்கக்கூடிய ஜெகத்துக்கு சத்தியமான அதிஷ்டானமா ஆதாரமா இருக்க. அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா முக்திதா முக்தி ரூபிணின்னு போறது, ஒரே மோட்சத்துக்கு கொண்டு போயிட்டேன். அதனால விஸ்வகர்மனேன்னு சொல்லக்கூடிய சமயத்தில் உலகத்துல நடக்கக்கூடிய அத்தனை கர்மாக்களுக்கும் ஆதாரமா இருக்கக்கூடிய சப்ஸ்ட்ராட்டம் அந்த அதிஷ்டானமா இருக்கக்கூடிய பிரம்மத்துக்கு நமஸ்காரம். வன்னயே விஸ்வகர்மனே நமஸ்தமோபிநிக்னாய ருச்சயே லோகசாட்சினே நமஸ்தமோபிநிக்னாய. அப்படியே இருட்டெல்லாத்தையும் போக்கி வைக்கக்கூடிய சூரியனுக்கு நமஸ்காரம். பக்தாளுடைய மனசுல இருக்கக்கூடிய கிளேஷம் துக்கம் அஜானமா இருக்கக்கூடிய இருட்டை போக்கி வைக்கக்கூடிய சகுண பிரம்மத்துக்கு நமஸ்காரம். இந்த தமோபிக்னாயன்னு சொல்ற போது எத்தனையோ ஜென்மாந்திரங்களாக வந்திருக்கக்கூடிய வாசனைகள் அஜான வாசனைகள் இந்த பிரபஞ்சம் சத்தியம் நினைக்கக்கூடிய பிரமை இதெல்லாம் மகா வாக்கியம் மூலமா நிவர்த்தி ஆகும். அந்த மகா வாக்கியத்தை நமக்கு அனுகிரகம் பண்ணி கொடுத்தது வேதம். வேதம் பகவானுடைய மூச்சு. அதனால இந்த அஜானமா இருக்கக்கூடிய இருட்டை போக்கி வச்சு ஞான பிரகாசம் ஏற்படும்படியா செய்யக்கூடிய பிரம்மத்துக்கு நமஸ்காரம். நமஸ்தமோபிநிக்னாய ருச்சயே ரவையேன்னு ஒரு பாட்டம், ருச்சையேன்னு ஒரு பாட்டம், கிருணையேன்னு ஒரு பாட்டம். ருச்சின்னு சொன்னாக்க நமக்கு பலவிதமான ரசங்கள் இருக்கணும். அந்த ரசங்கள் எதுனால ரசம்ங்கிற பதத்துக்கு ஜலம்னு ஒரு அர்த்தம். அதுதான் ரொம்ப பேசிக் ரசம். அதுதான் அந்த ஜலம் எப்படி கிடைக்கிறது, குடிக்கக்கூடிய ஜலம் மழை பெய்யறதுனால கிடைக்கிறது. சூரியன் எங்கேயோ சமுத்திரத்துல உப்பு கலந்து இருக்கக்கூடிய ஜலத்தை ஆவியா கிரகிச்சு அதை ப்ராசஸ் பண்ணி குடிக்கக்கூடிய போர்ட்டபிள் வாட்டரா மழையா நமக்கு வருஷிக்கும்படியா மேகம் மூலமா செய்யறதுனாலதான் நமக்கு குடிக்கக்கூடிய ரசம் கிடைக்கிறது. அதனால ரசத்தை கொடுக்கக்கூடிய ருச்சையே அப்படின்னு ஒரு அர்த்தம். ரொம்ப ரசமான அவதார லீலைகளை எல்லாம் பண்ணி மனச ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய சகுண பிரம்மத்துக்கு ருச்சையே அப்படின்னு அர்த்தம். அதுவே காரணமா அர்த்தம் பண்ற போது ரசங்கர சப்தத்துக்கு பிரம்மம்னு அர்த்தம் பண்ண. எல்லா ரசத்துக்கும் மேற்பட்ட ரசம் பிரம்ம ரசம். அதனாலதான் ரசோ வை சஹ ரசகிரஹ்யே வாயம் லப்த்வானந்தி பவதி அப்படின்னு தைத்திரி உபனிஷத் சொல்றது. அந்த உபனிஷத் பிரதிபாத்தியமான ரசமா இருக்கக்கூடிய பிரம்மத்துக்கு ருச்சையே லோகசாட்சினே
உலகத்துக்கெல்லாம் உலகத்தில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் சாட்சியா இருக்கார் சூரிய பகவான். லோகஸ்ய சத்யாதித்த கர்ம சாட்சின்னு ஆரண்ய காண்டத்துல ஒரு ஸ்லோகத்தை சொன்னார். அப்படி சாட்சியா இருக்கக்கூடியவர் லோக சாட்சினே. அதுவே சூக்ம ரீதியா அர்த்தம் பண்ணக்கூடிய சமயத்தில் ஜீவர்கள் பண்ணக்கூடிய சகல விதமான புண்ணிய பாபங்கள் எல்லாத்துக்கும் சாட்சியா இருந்து அதுக்கு தகுந்த அப்புறம் ஜென்மாவை அனுகிரகம் பண்ணி கொடுக்கக்கூடிய பரமாத்ம ஸ்வரூபம்னு அர்த்தம். இதுவே லோக சாட்சி அப்படி லோக சாட்சினேன்னு சொல்ற போது காரணமா அர்த்தம் பண்ற போது உலகத்துல நடக்கக்கூடிய பல காரியங்கள் நல்லது கெட்டது எதுலேயுமே பிரம்மத்துக்கு சம்பந்தம் கிடையாது, ஆத்மாவுக்கு சம்பந்தம் கிடையாது, அது காரியமே செய்யாது. ஆத்மா இட் இஸ் பியாண்ட் ஆக்ஷன். இதெல்லாம் பேசிக்காக புரிஞ்சுக்கணும். ஆத்மா எப்படி இருக்குன்னா வெறும் சாட்சியாக இருக்கு. அது ரமண மகர்ஷி ரொம்ப அழகாக கிளாரிஃபை பண்ணிருக்கேன். சாட்சினாக்க இன் த சென்ஸ் தட் இட் டஸ் நாட் பார்ட்டிசிபேட் இன் எனி ஆக்ஷன் குட் ஆர் பேட். அந்த சென்ஸில் தான் சாட்சி. சாதாரணமாக கோர்ட்டில் சாட்சி சொல்கிறதுக்காக சாட்சி குண்டில் ஒருத்தன் ஏறி சொல்கிறான்னா அவன் யாரோ ஒருத்தனை பார்த்துருக்கான், ஒரு காரியம் பண்ணுறத பார்த்துருக்கான், அதை எவிடன்ஸ் கொடுக்கறதுக்காக ஐ விட்னஸ் எவிடன்ஸ் கொடுக்கறதுக்காக வந்து நிற்கிறான். அப்போ பார்த்தவன் ஒருத்தன் பார்க்கப்பட்டவன் ஒருத்தன் ரெண்டு பேர் வந்துவிட்டாளே, அந்த மாதிரி ரெண்டு விஷயங்கள் இல்லை. ஆத்மாங்கிற விஷயத்தில் சாட்சி இந்த லிமிட்டெட் சென்ஸ் தட் இஸ் எ விட்னஸ் அண்ட் நாட் எ பார்ட்டிசிபென்ட் இன் எனி ஆக்டிவிட்டி. அந்த ஒரே ஒரு சென்ஸில் தான் சாட்சின்னு சொல்லியிருக்காங்க. சர்வதி சாட்சி பூதம். அப்போ விஸ்வகர்மனேன்னு சொல்கிறபோது உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களுக்கும் சாட்சி சைதன்யமாக இருக்கக்கூடிய பிரம்மத்துக்கு நமஸ்காரம். இப்படி ஆறு ஸ்லோகங்களால் ஆதித்ய ஹிருதயத்தில் ஸ்தூலமாக பார்க்குற போது சூரியனையும் ஸ்தூலத்தை தாண்டி சூக்ஷமாக பார்க்குற போது சூரிய மண்டல மத்தியவர்த்தியாக இருக்கக்கூடிய நாராயணனோ பரமேஸ்வரனோ எப்படி வேணால் அர்த்தம் பண்ணலாம். சகுண பிரம்மம் மொத்தத்தில் அப்புறம் காரண ரீதியாக அர்த்தம் பண்ணுற போது இந்த நாராயணன் பரமேஸ்வரன் சகுண பிரம்மத்துக்கும் தாண்டி அதுக்கும் அப்பாற்பட்டதாக இருக்கக்கூடிய சூக்மஸ்வரூபத்தையும் தாண்டி இருக்கக்கூடிய பரபிரம்மம். அந்த பரபிரம்மத்துக்கு நமஸ்காரம். இப்படி ஆறு ஸ்லோகங்களால் உபதேசம் பண்ணி இந்த க்ஷணத்திலேயே நீ ராவண ஜெயிக்க போற. அஸ்மின் க்ஷணே மகாபாஹோ ராவணம் தும் வதிஷ்யசி ஏவ முக்த்வா ததாகஸ்த்யஹ ஜகாமச யதாகதம். வந்த வழியே இப்படி உபதேசம் மட்டும் கிளம்பி போயிட்டார். அதனால சுவாமியும் ஆச்சமனம் பண்ணார். மூணு முறை திருராஜமே சுற்றி பூத்வா தனுராதாய வீரியவான் தனுசு எடுத்திருந்தார். யுத்தத்துக்கு மறுபடியும் தீர்மானமா தயாராயிட்டார். அப்ப சூரிய பகவான் ஆகாசத்துல வந்து அனுகிரகம் பண்ணி தன் வம்சத்துல வந்து அவதாரம் பண்ண பிரபுவுக்கு சீக்கிரமா நீ ராவண்ணா வதம் பண்ண போறே. அதரவி தவதன் நிரீக்ஷ ராமம் முதிதமனாக பரமம் பிரகிருஷ்யமான நிசிச்சரபதி சம்சயம் விதித்வா சுரகண மத்திய கதோ வச்சஸ்வரேதி. இன்னைக்கு எக்ஸ்க்ளூசிவா ஆதித்ய ஹிருதயத்தை பார்க்க முடியாது. சுவாமி வச்சிருக்க சூரிய பகவான் பரமானுகிரகம் பண்ண மேல ராவணன சுவாமி ஜெயிச்சு ஜெயராமனா பிரகாசிக்கக்கூடிய வைபவத்திலேருந்து பட்டாபிஷேக பரியந்தம் நாளைக்கு ராம பட்டாபிஷேகம் நமக்கு இத்தனை நாளா தொடர்ந்து நடந்து வரக்கூடிய இந்த ராமாயண சிரவண யஜ்யமானது நாளைக்கு குருவாரத்துல விசேஷமா ராம பட்டாபிஷேகத்தோட பூர்த்தியா போகுது. மாணியபக்ஷம் இன்னைக்கு ஆரம்பம் ஆயிடுச்சு. இந்த மாணியபக்ஷத்துடைய ஸ்பர்ஷமும் நம்ம ராமாயணத்துல வந்தது ஒரு பெரிய பாக்கியம். ஏன்னா ராமாயணத்துக்கு பலன் சொல்ற பொழுது அப்பா தாத்தா கொள்ளுத்தாத்தா எள்ளுத்தாத்தா அவருக்கு முன்னாடி இருந்த தலைமுறையெல்லாம் இந்த ராமாயணத்தால விஷ்ணுவுடைய சரணத்துல போய் சேர்றாள்னு ஒரு ஸ்லோகம் சொல்லிருக்காரு வால்மீகி. பிதா பிதாமகைவ ததைவ பிரபிதாமக தத்பிதா தத்பிதா செய்வ விஷ்ணு யாந்தி நசம்சய. பல தலைமுறைகள் திதிர்கள் கரையேறி போயிடுறாள் ராமாயண சிரவணத்தால. பட்டாபிஷேகம் சிரவணம்னா ராமாயணம் முழுக்க சிரவணம் பண்ண பலன் அது பிதிருபட்சத்தில் மாணியபட்சத்தில் அமைஞ்சிருக்கிறது. குருவாரத்தில் அமைஞ்சிருக்கிறது ஒரு பெரிய பாக்கியம். பகவானா பார்த்து அமைச்சு கொடுத்த பாக்கியம். நாளைக்கு கொஞ்சம் பாகம் நிறைய தான் இருக்கு. இருந்தாலும் ஏற்கனவே சொன்ன அந்த ஷெட்யூலை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டாம், நாளைக்கு பூர்த்தி பண்ணலாம்னு மனசுல அப்படிதான் தோணுது. ஆதித்ய ஹிருதயத்துக்கு மேல 107 சர்க்கம் ஆதித்ய ஹிருதயம், 131 சர்க்கம் ராம பட்டாபிஷேகம், மீதி இருக்கக்கூடிய ராவண ஜெயம், மந்தோதரியுடைய ஸ்துதி, விபீஷண பட்டாபிஷேகம், சீதா அக்னி பிரவேசம், மேலே நந்தி கிராமத்துக்கு திரும்பி வந்து அயோத்தியில் பகவான் ஜட்டாசோதனம் பண்ணிட்டு பட்டாபிஷேகம் பண்ணிட்டு ராஜாராமனாய் பட்டாபிஷேக கோலத்தை பட்டாபிராமனாக சர்வலோகங்களுக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடிய மங்களமூர்த்தியாக பிரகாசிக்கக்கூடிய வைபவம் பரியந்தம் நாளைக்கு எல்லாரும் சிரவணம் பண்ணி தசரதர் இவ்வளவு திட்டமிட்டார் ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி பார்க்கணும்னு
தசரதர் வாழல, பட்டாபிஷேகத்தை பார்க்கறதுக்கு அவருக்கு பாக்கியம் கிடைக்கல. தசரதருக்கு கிடைக்காத பாக்கியம் நமக்கெல்லாம் கிடைச்சிருக்கு. வால்மீகியுடைய வாக்கால் பட்டாபிஷேகத்தை நாளைக்கு சேவிச்சு தரிசனம், மனக்கண்ணால் தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருக்கு. எல்லாரும் சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தடைஞ்சு சீதாராமச்சந்திரமூர்த்தியுடைய அனுகிரகத்துக்கு பரிபூர்ணமா பாத்திரமாகணும். அயகிரி நந்தினி நந்தி தமே தினி விஸ்வவினு தினி நந்தினுதே கிரிவரவிந்திய சிரோதினிவ சினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி ஹே சிதி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர் தினி ரம்யகபர் தினி சைலசுதே குந்தசும பிருந்த சம மந்தகசித ஹஸ்யம் நந்த குல நந்த பர துந்தல நக்கந்தம் பூதனி ஜகீதல வதுதுரிதம் வாதபுர நாதமிமம் ஆதனூர்தப்ஜே அனந்தரமக்யமகி பிரணீதம் ஸ்தோத்ரம் படேர்யஸ்து நரஸ்திரிகாலம் வாதானயேஷஸ்ய கிருபாபலேன லபேத சர்வாணி ச மங்களானி. நாராயண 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 நாராயண. மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே, சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம். மங்களோ மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே, அனந்தராமயதகே சிரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராகச ராமச்சந்திராஸ்ரயாக்கியாய சம்யமீந்திராய மங்களம். காஞ்சனாத்ரி நிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனாபாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம். ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஸ்ரீ சத்குரு ஸ்வாமினஹ ஜெய ஆஞ்சநேய ஸ்வாமினஹ ஜெய. ஸ்வஸ்தி ப்ரஜாபிய பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்கேண மகீ மகிஷாஹ. கோபிராமணேபியஸ் சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. காயேன வாசா மனசா இந்திரியைர்வா புத்தியா ஆத்மனா வா ப்ரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாய ஏதி சமர்ப்பயாமி. த்வதீயம் வஸ்து ராஜேந்திரா துப்யமேவ சமர்ப்பகே தேன த்வதங்கிரி கமலே ரதிம் மே யச்ச சாஸ்வதி. யதக்ஷர பத ப்ரஷ்டம் மாத்ரா ஹீனம் சு யத் பவேத் தத்சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே. விசர்கபிந்து மாத்ராஶ்ச பத பாதாக்ஷராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தமா க்ஷமஸ்வ ரகுநந்தனா க்ஷமஸ்வ குருசத்தமா க்ஷமஸ்வ ஹரிசத்தமா. யக்ஞேஷாச்சுத கோவிந்த மாதவானந்த கேசவ கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே. ஸ்ரீஹரயே நம. குருவாயூரப்பா சரணம். நாராயண அகில குரோ பகவன் நமஸ்தே. வாசுதேவா காமாட்சி குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி குருவரிய பாதுகே சரணம். தாசரதாய வித்மஹே சீதாவல்லபாய தீமஹே தன்னோ ராம பிரசோதயாத்.